Krishna Hare.
कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम
कृष्ण हरे हरे, हरे राम हरे राम, राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे राम, राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे राम, राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम
हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, गोपिका जीवनस्मरणम् गोविंदा गोविंदा, जानकी कांत स्मरणम् जय राम राम, नमः पार्वती पते हरहरा, भोला कुंडलिका वरदे हरि वरदे, सद्गुरु महाराज की जय, समस्त साधु मंडल की जय, आंचनेय स्वामी की जय,
लक्ष्मीनाथ समारंभां नाथयामर मध्यमां अस्मत् आचार्य पर्यंतां वंदे गुरु परंपरां अज्ञान तिमिरांकस्य नानांजन शलाकय चक्षु कुंडलितं येन तस्मै श्रीगुरवे नमः मूकं करोति वाचालं पंकुं लंकयते गिरं यत्कृपातम् अहं वंदे सद्गुरुं दीनदारणं वांछा कल्पतरुभ्यश्च कृपा सिंधुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः हे कृष्णकरुणा सिंधो धीरमन्तो जगत्पते गोपेषु गोपिकाकान्त राधाकान्त नमोऽस्तुते तप्त कांचन गौरंगी राधा वृंदावनेश्वरी वृषभालो सुते देवी प्रणमामि हरिप्रिये कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय श्री गोविंदाय नमो नमः कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतक्लेशनाशाय श्री गोविंदाय नमो ओम नमो भगवते वासुदेवाय नमः जन्माद्यस्येतो अन्वयादितरतश्च अर्तेशविद्यस्वराट तेने ब्रह्महृदाय आदिगवे मुह्यन्त्यत्सूरेहं तेजो वारिमृदामिथा विन्मयो यत्र त्रिसर्गो अमृषा धाम्ना स्वेन सदा निरस्तगृहकं सत्यं परं धीमहि धर्मप्रोचितकैतवोऽत्र परमो निर्मत्सराणां सतां वेद्यं वास्तवम् अत्र वस्तु शिवदं तापत्रयोन्मूलनम् श्रीमद्भागवते महामुनिकृते किं वा अपरेरीश्वरः सद्यो अवृत्ते तकृतभिः शुश्रूषुभिः तत्क्षणात् देवकल्पतोर्गणितं फलं सुप्रभातमृतद्रवसंयुतं पिबतभागवतं रसमादिं मुहुर्मुहुः रसिकाः भुवि भावकाः यं प्रवृजन्तम् अनिपेतमपेतकृत्यं द्वैपायन विरहकार आजुहाव पुत्रेति तन्मयतया तमोदेतुः तं सर्वभूतहृदिं मुनिमानतोऽस्मिन् यस्मानुधावं प्रकृतश्रुतिसारम्येकम् अध्यात्मदीपम् अतिथितीर्थां तमोन्दं संसारिणां करुणयाः पुराणगुह्यं तं व्याससूरमुपयामगुरुं मुनीनां नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरेत् वासुदेवपरावेदा वासुदेवपरामकाः वासुदेवपरायोगा वासुदेवपराक्रियाः वासुदेवपरं ज्ञानं वासुदेवपरं तपः वासुदेवपरो धर्मो वासुदेवपरागतिः ॐ वासुदेव सर्वं यते नामसङ्कीर्तनं यस्य सर्वपापप्रणाशनं प्रणामो दुःखशमनः तं नमामि हरिं परम् गोपिका जीवनस्मरणं वृन्दावो वृन्दा ஹரிதினமான ஏகாதசி அன்னைக்கு இன்னைக்கு நம்மளுக்கு இந்த சத்சங்கம் தொடரக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. மேல நம்ம இதுக்கு முன்னாடி முதல் பிரதம ஸ்கந்தம் ஆரம்பத்திலிருந்து நம்ம பாகவதத்துல என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, ஒரு நல்ல அழகான ஒரு கலவை. ஒரு பக்கம் ஞானம், ஆத்ம ஞானத்தை பத்தி சொல்றது, ஒரு பக்கம் வைராக்கியத்தோட முக்கியத்துவத்தை சொல்றது, ஆனா அதுக்கு மேல ஒரு ரெண்டுத்தையும் சேர்த்து போட்ட மாதிரி, மேல ஒரு படி போட்ட மாதிரி பக்தியை பத்தி அங்க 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 சொல்லிட்டே இருக்கு. அந்த பக்தி எப்படி லபிக்கும் அப்படின்னா, பக்தி அப்படின்றது வெறும் கை கூப்பிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு கோயிலுக்கு போயிட்டு பூஜை பண்றது பக்தி தான். முன்னாடியே பார்த்துருக்கோம், சத்துர்விதா பிரதமம் ஜன சுக்கிருத்தரும் அர்ஜுனா ஆர்த்தா அர்த்தார்த்தி ஜிக்யாசுர் ஞானீச பரதர்ஷப அப்படின்னா பகவான் பகவத்கீதையில எப்படி பக்தி பண்ணாலும் ஒத்துக்கிறான், ஜன சுக்கிருத்தின்னு. நீ காமியார்த்த பக்தி பண்ணாலும் சுக்கிருத்தி இருந்தால்தான் காமியார்த்த பக்தி பண்ண முடியும். எனக்கு போய் புள்ளுக்குட்டி வேணும், குழந்தை வேணும்,
மேல மூணு ப்ரமோஷன் வேணும்னு காமியார்த்த பக்தி பண்ணாலும் அவளுடைய சுக்ருதி சுக்ருதி இருந்தாதான் பக்தி பண்ண முடியும் அப்படின்றத பகவான் ஒத்துட்டான். பார்த்தா கஷ்டப்படுறவா என்னை காப்பாத்து தீனபந்தோ அப்படின்னு சொல்றவாளையும் அந்த பக்தியும் ஒத்துட்டான். ஜிக்யாசு பக்தின்றது நல்ல பக்தி தான், கொஞ்சம் வந்த பக்தி அப்படிங்கிறான். ஏன்னா இவன் இன்னும் முழுசா ஒத்துக்கலையா, பகவான் ஒருத்தர் இருக்கான் அப்படின்னு முழுசா ஒத்துக்கல, இவன் யாருக்கு கண்டுபிடிக்க பாக்கலாமே அப்படின்ட்டு வந்து வந்து ஏதோ கேள்வி கேட்டுருக்கான், அந்த பக்தியும் ஒத்துட்டான். ஆனா இந்த ஞானியோட பக்தி இருக்கு பாத்தீங்கன்னா அதை வந்து மார்த்தட்டிக்கிறான் பகவான். இந்த ஞானியோட பக்தி இருக்கு பத்தியா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பூர்ண ஜானம் அப்படின்றது என்ன அப்படின்னா, அகம் பிரம்மாஸ்மி, நான் இந்த பிரம்மம், நான் இந்த சரீரம் இல்லை, எனக்கு மேல எல்லாருக்குள்ளயும் எனக்குள்ள இருக்கிற பிரம்மம் தான் எல்லாருக்குள்ளயும் இருக்கும் பரமாத்ம சுரூபமா, அவளோட மொத்த இதுதான் பகவான் அப்படின்ற ஒரு ஞானம். அந்த ஞானத்தை தெரிஞ்சின்றவாளுக்கு அங்கேயே வைகுண்டம் கிடைச்சது. நிறைய ஆச்சாரியாள்லாம் வைகுண்டத்தோட தாமம்னு சொல்றது உண்டு. நம்ம சொல்லுங்க இல்லையா, திரிபாதசி அமிர்தம் திவி அப்படின்போம். ஒரு மொத்த இதுல ஒரு முக்கால் வாசி அந்த அமிர்தமான இடம் அப்படின்னா அது ஒரு தாமம்னு எடுத்தோம்லையா, அது ஒரு இடம்னு எடுத்தோம்லையா, வைகுண்டம்னா ஒரு இடம்னு எடுத்தோம்லையோ. ஆனா வைகுண்டம்ன்றது ஒரு ஸ்திதின்னுட்டான் ஆச்சாரியாள். தேகேந்திரியாசு ஹீனானாம் வைகுண்டபுர வாசினாம் அப்படின்னு, தேகம் இந்திரியம் ரெண்டும் எங்க ஹீனமாறுதோ, என்னோட இந்திரியங்களும் என்னோட தேக அபிமானமும் எங்க ஹீனமாறுதோ வைகுண்டபுர வாசினாம் அப்படின்ட்டு, அந்த இடமே வைகுண்டம். அவளுக்கு வைகுண்டம்ன்றது ஒரு ஸ்திதி. அப்புறம் அந்த சரீரம் உழர்ச்சி உழட்டும், அவன் வைகுண்ட தாமத்துக்கு போகலாம், பட் அங்கேயே வைகுண்டத்துல தான் இருக்காவா அப்படின்றதுதான் பூர்ண ஜானம். அப்படி பூர்ண ஜானமா பிரம்மபுத்திரா இருக்கிறவாளுக்கு பக்தி பண்ணணும்ன்ற அவசியம் என்ன இருக்கு? ஏன்னா கிடைச்சிருத்தே அவளுக்கு தான், இதுக்கு மேல என்னத்துக்கு பக்தி போகணும் அப்படின்னா அவதான் பக்தி பண்றாள் மெனக்கட்டு. ஏன்னா அவ தெரிஞ்சுட்டா இந்த இந்த ஞானத்தை சம்பாதிச்சுன்றதுக்கான ஒரு பிரயோஜனம் என்ன அப்படின்னா, பக்தி மட்டுமே தான் நிக்கிறது, வேற எதுவும் நிக்கது அப்படின்ற ஒரு ஸ்திதி அவளுக்கு. அதனாலதான் நம்ம பிரம்மேந்திராளை பார்க்கிறோம், பிரம்மபூத்தர் பிரம்மேந்திராள். அவர் வந்து என்ன சொல்றார், என்ன சொல்றார் நம்ம கிட்டக்க, ஞானத்தை புடிச்சுக்கோ, சரீரம் இல்லைன்னு ஒத்துக்கோ, பிரம்மம்னு ஒத்துக்கோ, பிரம்மம் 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 பிரம்மம், பிரம்மத்தை தெரிஞ்சுக்கணுமா, உட்காந்து தியானம் பண்ணு சொல்லணுமா இல்லையா, உடனே சொல்றார் ஸ்மரவாரம் வாரம் ஸ்மரவாரம் வாரம். யார? நந்தகிஷோரன். தோஷ குட்டீர பயோக்கிருத சோரம், எங்க போய் நம்ம அந்த பிரம்மத்தை பார்க்கலாம் அப்படின்னு கேட்டுட்டாலும் அவகிட்ட உட்காந்து தியானம் பண்ணு இங்கிருந்து லபிக்கும்னு சொல்லல. அவர் போ நேரா நந்தகோபனோட பசுமாட்டு கொட்டிலுக்கு போ, அங்க நீ பிரம்மத்தை பார்க்கலாம், கிருஷ்ணன் ஒண்ணு தமிழ்ந்து பண்றோம், பூர்ணம் பிரம்ம சனாதனம், அவன் தான் பிரம்மம், பக்தி பண்றவா அப்படி பண்ற. அதனாலதான் பகவான் ஞானீச்ச பரதர்ஷவன் மார்த்தட்டின், இந்த ஞானிகள் இருக்கா பத்தியா அவளுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லாத ஸ்திதியில ஆர்த்தா அப்படின்னா கஷ்டப்படுறா பக்தி பண்ணணும், அர்த்தார்த்தி ஏதோ வேணும் பக்தி பண்ணணும், ஜிக்யாசு இன்னும் என்னன்னே புரியல பக்தி பண்ணணும், ஞானி எல்லாம் புரிஞ்சுடுத்து எதுவுமே அவளுக்கு வேண்டியதில்லை, எந்த கஷ்டமுமே இல்லை அப்படின்ற போது அவ எதுக்கு பக்தி பண்ணணும்னா, அவா பக்தி பண்றது தான் இவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கான். ஏன்னா அவளுக்கு பக்தி தவிர வேற எதுவும் இல்லைன்னு தெரியுது. அப்பேற்பட்ட ஒரு பிரம்மபுத்தர் சுகர். அந்த சுகர் வந்து ஒரு கதையை சொன்னார்னா எப்படி இருக்கும், ஞானத்தையும் சொல்லுவார் வைராக்கியத்தையும் சொல்லுவார், சொன்னாரே எடுத்த உடனே கேட்டுட்டாரு, பரீட்சத்து வந்து உட்காந்து உடனே கேட்டுட்டாரு, குகையெல்லாம் அடைஞ்சிட்டா நீர் நிலையெல்லாம் ஓடலையான்னு கேட்டுட்டாரு, அது வைராக்கியம். எடுத்த உடனே ஞானத்தை உபதேசம் பண்ணார் ஞானம், அதுக்கு மேல அவர் சொல்றது எல்லாம் பக்தி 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 பக்தின்னு வருது. அதனால அந்த பக்தியை ரொம்ப கொண்ட அந்த ஞான வைராக்கியம் சேர்ந்த பக்தியை கொண்டாடிக்கிற ஒரு கிரந்தம். இதுல நம்ம சில அற்புதமான சரித்திரங்கள்லாம் பார்த்துட்டே வந்தோம். ஆச்சாரியர்களோட மனோபாவம் என்ன அப்படின்னா, படிப்படி படிப்படியா உயர்த்தறாளாம். ஒரு ஒரு ஸ்கந்தமும் ஒரு ஒரு படி போடுறது, முதல் ஸ்கந்தத்துல ஆத்திய ஸ்கந்தத்துல ஒரு சாதாரண பக்தி எப்படி பண்ணணும்ன்றத சொல்லி கொடுக்குறா, குந்தி ஸ்துதி சொல்றா, பீஷ்ம ஸ்துதி சொல்றா, பரீட்சத்தோட உபாக்கியம் சொல்றா, சுக்கர் வரத பாக்குறா. ரெண்டாவது ஸ்கந்தத்துல சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் பூகோள ககோள வர்ணனைகள்லாம் சொல்றா. மூணாவது ஸ்கந்தத்துல அழகா முதல் முதல்ல வந்த தேவஹூதி பிரதம பிரஜாபதியோட சரித்திரத்தை எடுத்து தபஸ் பண்றார் அவர், அந்த தபஸ் போரல பக்தி பண்றார், உடனே பகவான் வரான்னு சொல்லி கொடுக்குறார். நாலாவது ஸ்கந்தத்துல எப்போ இந்த இது பண்ணணும் அப்படின்னா, கர்தம பிரஜாபதி மாதிரி 16,000 வருஷம் தபம் பண்ணிட்டு பக்தி பண்ணணும்னு சொல்லி கொடுக்காம, துருவன் மாதிரி 5 வயசுல தபம் பண்ணணும்னு சொல்லி கொடுக்குறார்.
நாலாவது ஸ்கந்தத்துல அஞ்சாவது ஸ்கந்தத்துல அதியம் உயர்த்தினார் பிரியவர்த்தனோட சரித்திரத்தை சொல்றார் ஆறாவது ஸ்கந்தத்துல ஹிருதய ஸ்தானத்துல நேற்று பார்த்தோம் நாம மகிமையை வச்சார் இந்த பக்தி எப்படிடா வரும் அப்படின்னா நாமத்தால வரும் நாம மகிமை அஜாமர உபாக்கியானத்தை வச்சுட்டு சொன்னார் அதுக்கு மேல ஏழாவது ஸ்கந்தத்துல அதே பக்தி தன்னோட ஸ்வரூபமாவே தன்னோட ஆத்மாவே ஊறின பக்தி அப்படின்னு எடுத்து காட்டக்கூடிய பிரகலாத சரித்திரத்தை சொன்னார் இந்த மாதிரி படி படி படிப்படியா நம்ம முன்னேற்றார் எதுக்கு அப்படின்னா பின்னாடி தசமஸ்கந்தத்துல கிருஷ்ணாவதாரம் பாக்குறச்ச இதெல்லாம் இந்த படி தாண்டி வந்தாலும் அங்க போக முடியுங்கிறதுக்காக அதுல நடுவுல இருக்கிற ஒரு ஒரு சரித்திரமும் ஒன்னுத்தோட ஒண்ணு போட்டி போட்டு கொண்டு இதோட இது போயிட்டு இதோட இது உயர்த்தி இதோட இது உயர்த்தி இதோட உயர்த்தின்னு போறதான் அப்படிப்பட்ட ஒரு எல்லாமே தாரதமியம் கிடையாது எந்த சரித்திரத்துக்கும் தாரதமியம் கிடையாது எல்லாமே சமம் தான் இருந்தாலும் பாவத்துல நம்மள உயர்த்தறோம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மள பாவத்துல உயர்த்திண்டே வரா அப்படி பாவத்துல உயர்த்தி நம்மளை அழகா நிறுத்தக்கூடிய அடுத்த அற்புதமான சரித்திரம் கஜேந்திர மோட்சம் அப்படின்ற உபாக்கியானம் நேற்றுக்கு நம்ம பார்த்துட்டோம் பிரகலாத சரித்திரம் பார்த்துட்டோம் நம்மளுக்கு ரொம்ப அவகாசம் இல்லைன்றதுனால நரசிம்ம அவதாரம் பிரகலாத பட்டாபிஷேகம் பகவான் நரசிம்மனே பண்ணக்கூடிய பிரகலாத பட்டாபிஷேகத்தோடு நம்ம நிறுத்திருந்தோம் விண்ணப்பம் என்ன அப்படின்னா கொஞ்சம் எல்லாரும் பிரகலாத ஸ்துதி அப்படின்னு ஒன்று பண்ணுறான் நரசிம்ம அவதாரம் வந்தவுடனே ஏழாவது ஸ்கந்தம் ஒன்பதாவது அத்தியாயம் எட்டாவது ஸ்லோகத்திலிருந்து ஐம்பதாவது ஸ்லோகம் 43 ஸ்லோகத்துல அழகா பிரம்மாத்திய சுரகணா முனையோ அப்படின்னு ஆரம்பிச்சு ஒரு அழகான ஸ்லோகம் பண்றா பெரிய ஸ்லோகம் ரொம்ப சீக்கிரம் 4 ஸ்லோகம்லாம் ருத்ராசுரம் மாதிரி கிடையாது அந்த ஸ்லோகம் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்லோகம் இருந்தாலும் அதை எடுத்து வச்சோம் அந்த ஸ்லோகத்தை அனுபவிக்கிறதுக்கு இப்போ அவகாசம் கிடையாது அப்பதான் சொல்லிட்டோமே பகவத் அனுகிரகம் குருக்கு போயிருந்தா 325 நாள் நம்மளுக்கு பாகவத அனுபவம் கிடைச்சதுன்னா அதுல இதெல்லாம் விஸ்தாரமா எப்பயாவது பார்ப்போம் பட் அந்த ஸ்துதி எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக எடுத்து வச்சோம் பின்னாடியே அஷ்டமஸ்கந்தம் ஆரம்பிக்கிறது அந்த அஷ்டமஸ்கந்தத்துல எடுத்தோடனே கஜேந்திர உபாக்கியானம் அப்படின்ற ஒரு அருமையான உபாக்கியானத்தை எடுத்து வைக்கிறார் இந்த கஜேந்திர உபாக்கியானம் ஆச்சாரியெல்லாம் ரொம்ப டைம் எடுத்து விஸ்தாரமா சொல்றோம் ஏன் அப்படின்னா நம்ம இப்ப முன்னாடி சொல்லிருந்தோம் இல்லையா ஞானம் வைராக்கியம் பக்தி அப்படின்னு அந்த ஞானத்தையும் வைராக்கியத்தையும் பக்தியோட எப்படி கலக்கிறதுன்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு உபாக்கியானம் இது அதே நேரத்தில் நிறைய பேருக்கு அவர்களோட பாவத்தை பொறுத்து சிலருக்கு நிர்குண பிரம்மத்து மேல ஒரு அபிமானம் சிலருக்கு சகுண பிரம்மத்து மேல ஒரு அபிமானம் அது ரெண்டும் அழகா எப்படி ஒன்னா வருது அப்படின்ற உபாக்கியானம் இது இந்த உபாக்கியானத்துல ரொம்ப முக்கியமா பார்க்கணும் அப்படின்னா ஒரு யானையோட சரித்திரத்தை எடுத்து வைக்கிறதுக்காக இவர் சொல்லல ஒரு பரம பாகவதோட சரித்திரத்தை எடுத்து வைக்கிறதுக்காக சொல்றார் ஆனா அந்த யானையோட ஸ்தித்தி நம்மளோட ஸ்தித்தின்னு காமிக்கப்படுற அதனால இந்த உபாக்கியானத்தை நம்ம கஜேந்திரன் கஜேந்திரன் பார்த்தீங்கன்னா நாம் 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 அப்படின்னு பார்த்துக்கணும் அப்படின்றதுனால இது ரொம்ப அழகான உபாக்கியானம் இந்த உபாக்கியானத்துல வேதோக்தமா வேதமே ஆமோதிக்கக்கூடியதா ஹரி தத்துவம் ஹரிதான் பகவான் அப்படின்ற தத்துவத்தையும் நிரூபணம் பண்ண போறார் பின்னாடி அதனால பல விசேஷங்கள் கொண்ட ஒரு ஒரு உபாக்கியானம் அந்த கஜேந்திர உபாக்கியானத்தை நம்ம அனுபவிக்க ஆரம்பிக்கலாம் ஒரு காலத்துல க்ஷீராப்திக்கு சமீபத்துல க்ஷீரசாகரத்துல பார்க்கடல் அதுக்கு சமீபத்துல திரிக்கூடம் அப்படின்னு ஒரு மலை இருக்கு மூணு உச்சிகள் இருக்கு அந்த மலையில அந்த மலைக்கு கிட்டக்க அதாவது நம்ம என்ன பார்க்கணும்னா இந்த உலகத்துல இல்லாது க்ஷீரசாகரம்ன்றது சத்தியலோகத்து கிட்ட இருக்கு அதுக்கு சமீபத்துல இருக்கிற இடம் அந்த இடத்துல ஒரு பெரிய காடு ஒன்று வனாந்திரம் ஒன்று இருக்கு அந்த காட்டுல கஜேந்திரன் அப்படின்னு ஒரு யானை இருக்கும் காட்டுக்கெல்லாம் யார் ராஜா சிம்மம் தான் ராஜா இல்லையா ஆனா இந்த காட்டுக்கு கஜேந்திரன் அப்படின்ற யானை ராஜாவா அந்த கஜேந்திரனுக்கு கீழே அவனோட திருவடியில் யாரெல்லாம் உட்காந்துருக்கா அப்படின்னா மான் முயல் பசு இந்த மாதிரியான சாது மிருகங்கள்லாம் அவனோட திருவடியில் உட்காந்துருக்கு கஜேந்திரனை பார்த்து யாரெல்லாம் பயப்படுறா அப்படின்னா சிம்மம் கட்கம் அப்படின்ற காண்டாமிருகம் காட்டெருமை காட்டு பன்றி இந்த மாதிரி துஷ்ட மிருகங்கள்லாம் இவனை பார்த்து பயப்படுறோம் அது எப்படி காட்டுக்கு ராஜா சிம்மம் தானே நம்ம லோகத்துல பாக்குறோம் சிஷ்ட நிகிரகம் துஷ்ட பரிபாலனம் நடந்துட்டு இருக்கு எங்க பார்த்தாலும் துஷ்டர்கள் பரிபாலம் பண்ணிட்டு இருக்கா அழகா சிஷ்யர்களா சாதுக்களா இருக்கிறவள நிகிரகம் பண்ணிட்டு இருக்கா எல்லா இடத்துலயும் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம அதை இங்கதான் நடந்துருக்கு ஆக்சுவலி துஷ்ட நிகிரகம் நடந்துட்டு இருக்கு சிஷ்ட பரிபாலனம் நடந்துட்டு இருக்கு ஒரு காட்டுல ஒரு யானை எப்படி ராஜாவா இருக்க முடியும் அவனுக்கு
இப்பேற்பட்ட ஒரு தர்மம் எப்படி தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அதுக்கான கதையை எடுத்து வைக்கிறார். இந்த கஜேந்திரன் பூர்வ ஆசிரமத்துல பூர்வ ஜென்மத்துல இந்திரஜிம்னன் அப்படின்னு ஒரு பாண்டிய மன்னன், பெரிய பக்தன், அகஸ்தியரோட சிஷ்யன். அந்த அகஸ்தியர் இவருக்கு எல்லா விதமான பக்தி ஞான வைராகியம் சொல்லி பெரிய பக்தன், நல்ல பாகவதன், அப்போ கொஞ்சம் தக்ஷனோட வாடை அடிச்சுட்டு போட்டிருக்க அவனுக்கு வேற எந்தது இல்லை. அவனுக்கு ஒரு தடவை என்ன பண்ணிட்டு இருக்கார், அகஸ்தியர் நம்மளை பத்தி தெரியும், அகஸ்தியர் பத்தி நம்மளுக்கு தெரியும், அவர் காட்டிலே இருக்கிறவர், ரொம்ப சாதாரணமா இருக்கக்கூடியவர். அதனால அவர் வந்து ஒரு தடவை இவனை பார்க்கறதுக்கு வராது, இவனுக்கு அனுகிரகம் பண்ணணும்னு வராது இவனோட இவனோட அரண்மனைக்கு. இவன் அப்போ ஒரு விஸ்தாரமான ஒரு பூஜை படு பிரமாதமா பண்ணிட்டு இருக்கான். பூஜை அப்படின்னாலே டாம்பிங்கும் நினைச்சு, பூஜை அப்படின்னாலே அழகா தங்க பாத்திரம், வெள்ளி பாத்திரம், வைரம், மீன்லாம் மின், அதெல்லாம் மின்னணும், இவ்வளோ பெரிய ஒரு சந்திர வேளா இல்லை, சந்திர கங்காளம், அப்பேற்பட்ட ஒரு வாசனை திரவியங்கள், சமிருத்தியான பிரசாதங்கள், பழங்கள் எல்லாம் அப்படியே அப்போ பறிக்கப்பட்ட புஷ்பங்கள்னு சொல்லிட்டு அப்படியே பெரிய இது பண்ணிட்டு இருக்கான். அந்த இடத்துல நிறைய பேர் அப்படி பண்றது தானே, பூஜை அப்படின்னா ஆற்றுக்கு போனா பக்தியை தவிர எல்லாத்தையும் பார்க்கலாம். அந்த இடத்துல அழகாக உட்காந்து இது இப்படி இருக்கு, அது இப்படி இருக்கு, வந்தீங்களா போனீங்களா, உங்களுக்கு பட்டுப்படி வச்சு கொடுத்தோமா, வேஷ்டி வச்சு கொடுத்தோமா, இதெல்லாமா பூஜை, அதெல்லாம் நம்மளுக்கு பண்ண வேண்டிய ஒரு தர்மம்னு ஒரு இருக்குனாலும் பூஜைனா பக்தி அங்கே இருக்கணும் இல்லையா, வினயம் இருக்கணும் இல்லையா, வினயம் இல்லைனா நான் பண்றேன் பூஜை, பக்தி இல்லைனா பூஜையே கிடையாது. அகஸ்தியர் அங்கிருந்து வரார், இவரோட குரு, இவனை இப்ப ஏற்பட்ட பூஜை பக்தினா சொல்லி கொடுத்தவரே அகஸ்தியர் தான். சாதாரணமா அவர் பெரியவா ஒருத்தர் வரா அப்படின்னா இந்த சத்சங்கத்தை நாங்கள் சொல்லணுன்ற அவசியம் இல்லை, எல்லாம் நம்ம பண்றது தான். கிருஷ்ணமூர்த்தி நான் சொல்லி கொடுத்ததுனால ஒரு பெரியவா வரா, நம்ம பூஜை பண்ணிட்டு இருக்கோம், ஒரு அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கோம், ஒரு சந்தியாந்தரமே பண்ணிட்டு இருக்கோம், சஹஸ்திர காயத்ரி பண்ணிட்டு இருக்கோம், பெரியவா வரா, அதுலயும் முக்கியமா குரு வரா அப்படின்னா எழுந்துட்டு இருக்கோம். பூஜை கண்டினியூ பண்ணணுன்ற அவசியம் கிடையாது, ஏன்னா சாட்சாத் பகவானா குரு ரூபத்துல வரா, எழுந்துட்டு போய் அவளுக்கு மரியாதை பண்ணிட்டு மறுபடியும் நம்ம வந்து உட்காந்து கண்டினியூ பண்ணலாம், அவளோட அனுமதியோட அவளோட ஆசீர்வாதத்தோட, இதுதான் பழக்கம். இவனா அகஸ்தியர் வரா, இவன் வந்து அகஸ்தியரோட ஆசிரமத்துக்கு போய் தந்தை கத்துட்டு இருக்கா, அவரோட ஆசிரமம் எப்படி இருக்குன்னா மகா புருஷர், ஒரே எல்லாம் காஞ்சி காஞ்சி கிடக்கும், அவரோட பெரிய அவரோட உபாசனம்லாம் எப்படி இருக்கணும், இத்தனை ஒரு கொட்டாங்குச்சியில இத்தனை உடச்ச கடலை கொஞ்சம் அரிசி உப்பு எல்லாத்தையும் போட்டுட்டு மகா நைவேத்தியம் நிவேதியம் அப்படின்னு வரான், ஒரு குடல காஞ்சி போன துளசி எடுத்துன்னு அழகா அர்ச்சனை பண்ணுவாராம். இவன் இதெல்லாத்தையும் பார்த்துருக்கான், பார்த்த உடனே நினைக்கிறான் அகஸ்தியர் வராரு, நான் எப்படி பூஜை பண்றேன் பார்க்கட்டும் இவர் அப்படின்னு. இவருக்கு ஒரு வினயம் இல்லாம ஒரு அகந்த வந்துடுறது, குருவை அவமதிக்கிறான்னு இல்லை மதிக்கல், குருன்னா ரொம்ப காருண்யம் இருக்கும், அவளுக்குலாம் உடனே இதெல்லாம் பார்த்தா சட்டு இருக்கும், அவளை நம்மளுக்குலாம் போவாங்க, என்னை மதிக்கல பார்த்தியா அப்படின்னு போவாங்க, குருக்கெல்லாம் அப்படி கிடையாது. அதே நேரத்தில் குருவுக்கு எந்த விதமான ஒரு பரீட்சை பண்ணியும் இவாளுக்கு நந்தத்தை ஹிதத்தை பண்ணணும் அப்படின்றது அவளோட ஒரு பரம பிரதிஜை, அவளுக்கே பண்ண பிரதிஜை. அதனால அவர் யோசிக்கிறார் அகஸ்தியர், இவன் இந்த மாதிரி பூஜை பண்ணிட்டு டாம்பிகத்தோடு இருந்துட்டு அகங்காரத்தோடு இருந்துட்டு பக்தி இல்லாமல் வினயம் இல்லாமல் இருந்துட்டு இருந்தானா, எந்த காலத்தில் இவன் மோட்சம் அடையிறது, இவனுக்கு ஒரு குறுக்கு வழி போடலாம்னு போட்டான், ஒரு குறுக்கு வழி இவன் இவன் மோட்சம் அடையிறதுக்கு. நேராக அவனை பார்த்த எந்தெந்த பிராணிகளுக்கு எந்தெந்த குணங்கள் இருக்கணுமோ அந்தந்த பிராணிகளுக்கு அந்தந்த குணங்கள் இருந்தால் விசேஷம், அந்தந்த பிராணிகளுக்கு நம்மளுக்கு அந்த குணங்கள் இருந்ததுனா அது விசேஷம் இல்லை. முன்னாடியே பார்த்தோம், இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு நாள் முன்னாடி யானைக்கு மதம் இருந்ததுன்னா அது விசேஷம், மனுஷனுக்கு மதம் இருந்ததுன்னா சிங்கம் இல்லையா, கழுதுக்கு கீழ் நோக்கி பார்வை இருந்ததுன்னா அது அதனோட குணம், நம்மளுக்கு அப்படி இருந்ததுன்னா அதுக்கு கழுவாவே இருக்கலாமே. இந்த குணங்கள்லாம் நம்மளுக்கு வாசனைனால வந்ததுனால கர்மானால வந்ததுனால அந்த ஜென்மங்கள்லாம் எடுக்க வேண்டியிருந்தது இல்லையா, அந்த ஜென்மாவை எடுத்துட்டு மனுஷ பருவம் எடுக்கிறச்சு அந்த குணத்தை ஆசிரியப்பானேன் என்ன பிரயோஜனம் இல்லையா. அதனால அகஸ்தியர் சொல்றார், மதம்ன்றது யானைக்கு தான்ப்பா இருக்கணும், மனுஷனுக்கு இருக்கக்கூடாதுப்பா, உனக்கு மதத்து மேல அகங்காரத்து மேல ஒரு திமிர் மேல உனக்கு ஒரு அபிமானம் இருக்கிறதா இருக்கு போதுக்கே, யானையா போயிடுட்டார், யானையா போயிட்டான், உடனே யானையா போயிட்டான். ஆனா குரு இல்லையா, இவனுக்கு ஒரு ஷார்ட்கட் குறுக்கு வழி தானே போட்டார் அவர் சொன்னார், அப்பேற்பட்ட ஒரு சொல்லுவார் ஆச்சாரம் என்ன சொல்லுவார் பிரேமி என்ன சொல்லுவார், இப்பேற்பட்ட ஒரு சாபம் இருந்ததுன்னா நம்ம அந்த சாபத்தை பெற்றுக்கொள்ளலாமா, என்ன சாபம் அப்படின்னா பெரிய அனுகிரகம் பண்ணார், நீ யானையா போ, ஆனா எப்போ உனக்கு பகவானோட கரஸ்பர்ஷம் கிடைக்கிறதோ அன்னைக்கு மோட்சம் தான், இது மாதிரி என்ன யானையா தான் போயேன், இந்த மாதிரி யாராவது நம்மளை வந்து சபிச்சாருன்னு சந்தோஷமா போயிடலாம், குரு நம்மளை சபிச்சாருன்னா சந்தோஷமா போயிடலான்ற, யானையா போன்ட்டார், யானையா போயிட்டான், அந்த பூர்வ வாசனை இருக்கிறதுனால இவனுக்கு தர்மம் தான் என்னன்னு தெரியும். நம்ம கத்துக்க வேண்டிய விஷயங்கள் எப்பவுமே முன்னாடியே சொன்னோம், வெறும் கதையா கேட்டுட்டு போயிடக்கூடாது, நம்ம கத்துக்கணும்ட்டு
குரு பக்தி என்ன, அவர் எப்படி மதிக்கணும், அவரை சாதாரணமா இடம் போட்ட கூடாது, அவரோட ஆசிரமத்துல அவர் அப்படி இருக்கா, அவரோட ஸ்திதி அந்த மாதிரி. அவருக்கு துளசியும் ஒண்ணுதான், பஞ்சவர்ண புஷ்பமும் ஒண்ணுதான், அவருக்கு பெரிய சந்திர பேலால இருக்கிற ஒரு இதுவும் ஒண்ணுதான், தங்கமும் ஒண்ணுதான், சாதாரண உடச்சகடலையும் ஒண்ணுதான், எல்லாம் ஒண்ணுதான் அவருக்கு. அவர் அப்படி இருக்காரு, நம்ம அதை பார்த்து அவரை குறைச்சி இடம் போடக்கூடாது. நம்மளாம் குருவோட ஆசிரமத்துக்கு போனோம்னா அவளா சாதாரணமா இருப்பா, நம்ம பகட்ட அவங்க காமிச்சிட்டு நம்ம அழகா வாழ்ந்த வினயத்தை நம்ம நம்மளோட விளைய வினயத்தை காமிச்சு அவ கிட்ட இருப்பா, அவ ஆசீர்வாதத்துல தான் நம்மளால முன்னேற முடியும்ன்ற கதை இதுல வருது. அந்த ராஜா அந்த கஜேந்திரன்றவா ராஜாவா அழகா இருக்கான். ஒரு தடவை ஒரு கோடைக்காலம் மகா வெயில் சென்னைக்கு சமீபமா இருந்திருக்கும் போது இருக்குது, அங்க போய் பெரிய இதுவா இருக்கு, நீர்நிலையே இல்லை, எல்லா யானைகளுக்கும் அப்படியே வேர்த்து கொட்டுறது, என்ன பண்றதுன்னு தெரியல, நீர்நிலையை தேடிட்டு ஓடுறதுக்கள் எல்லா யானையும். இந்த கஜேந்திரன் தான் அவளுக்குலாம் ராஜான்றதுனால அவன் போறாங்க. அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு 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 ஏரி ஒன்றத்தை பார்க்குறா, ஒரு குளத்தை ஒன்றத்தை பார்க்குறா. அந்த இடத்துல அவனுக்கு தூரத்துலேருந்தே கேட்குறதான் அது பத்ம கந்தம் வீசுறது, ஒரு ஒரு தாமரையோட கந்தம் வீசுறது. யூஸ்வலி நல்ல நீர்நிலை இருக்கிறதுல தாங்க தாமரை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கந்தத்தை பிடிச்சிட்டு ஓடுறான். இங்கே பார்த்தா ஒரு பெரிய ஏரி இருக்குது, ரொம்ப சந்தோஷம், பரம சந்தோஷம். எல்லா யானையும் தொப்பு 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 தொப்புன்னு அதை குதிச்சு நல்ல ஜலக்கிரீடை, நம்மளாம் பண்ணி போனோம்னா டேம் திறந்து விட்டா எப்படி இருக்கும் சந்திரபாகா, அந்த மாதிரி ஒரு ஒரு அனுபவம். அங்கே போயிட்டு அழகா எல்லாம் ரொம்ப நேரம் இது பண்ணிட்டு இருக்கா. கீழே ஜல ஜந்துக்கள் இருக்குன்னு ஒரு பிரஜ்ஞா இருக்கணும் இல்லையா, அது ஜல ஜந்துக்கள்லாம் யானை இது, இதுக்கு என்ன தெரியும், நல்லா ஜாலியா இப்படி இப்படி பண்றது, மிதி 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 மிதிச்சுட்டு இருக்கு. அந்த ஜல ஜந்துக்கள்னா அவளோட ராஜா ஒருத்தன் இருக்கான், அவங்கிட்ட போய் அவ வந்து போய் கம்ப்ளைண்ட் பண்ணா இந்த மாதிரி ஒருத்தன் வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சரித்திரம், ஒரு உபச்சரித்திரம் என்ன அப்படின்னா, தேவலர் அப்படின்னு ஒரு ரிஷி நாதரோட கூட போயிட்டு இருப்பார், அவர் நல்லா பாடக்கூடியவர். அவர் ஒரு தடவை வந்து ஜலத்துக்குள்ள நின்று அவரோட அனுஷ்டானத்தை கடைபிடிச்சிட்டு இருக்கிறச்சு, அங்க ஒரு ஹூன்னு ஒரு கந்தர்வன் ஒருத்தவன் தான், அவன் வந்து அவனுக்கு வந்து ஒரு கிண்டல், இவரும் பாடக்கூடியவர் அவனும் பாடக்கூடியவர்னு ஒரு காம்படிஷன் ரெண்டு பேருக்கும். ஒரு கிண்டலுக்காக அவன் என்ன பண்ணா, ஜலத்தை கீழே போய் அவரை கால் பிடிச்சி கொடுத்து அவர் அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்காரு. அழகா டக்குன்னு ஒரு கோபம் வந்துடுது அவருக்கு. ரிஷிகளுக்கெல்லாம் சாதாரணமா கோபம்ன்றது ரொம்ப வரக்கூடாது, கோபம் வருது அப்படின்னா அது அவ அந்த கோபத்தை அனுகிரகத்துக்காக இம்போஸ் பண்ணிக்கிறா அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ரிஷிகள் அப்படின்னாலே ஹிருஷி, ரிஷி இல்ல ஹிருஷி, ஹிருஷி அப்படின்னா இந்திரியங்கள், ஹிருஷி கேஷன் சொல்றோம் இல்லையா, அப்படின்னா அந்த அந்த இந்திரியங்களுக்கு ஈசம் தான். ரிஷிகள் அப்படின்னாலே அந்த இந்திரியங்களை ஜெயிச்சவாழ், அவளுக்கு கோபம் வருவோம், அவளுக்கு கோபம் வந்ததுதான் ஒரு காரணம். பின்னாடி நம்ம பார்க்க போறோம் தசமஸ்கந்தத்தில் பார்க்க அனுகிரகம், ஒரு கிருப்பை நல குபேரன் மணிகிரீவன் ரெண்டு பேர் குபேரனோட பசங்க வராங்க இல்லையா, அவளுக்கு நாரதர் என்ன சொல்றார், நாரதர் அவள் அவமானப்படுத்துறா, அந்த சரித்திர பகவத்தில் நம்ம மேல பார்ப்போம். நாரதர் அவளுக்கு வந்து நீங்க போய் கோகுலத்துல ஒரு மரமா போக கடவுது அப்படின்னு சபிச்சான், கேட்டுக்கிற ஆச்சாரால அது சாபமா அனுகிரகமா கேட்டான். கோகுலத்துல போய் ரெண்டு மரமா ரெண்டு எங்கே நகர்ந்து கூட போக முடியாது, நம்மளுக்கு நகர்ந்து போக முடியும்னு சொல்லுவோம், கிருஷ்ணனே நேராக வந்தால் கூட ஒரு நிமிஷம் இருக்கும், நான் கொஞ்சம் ஹோட்டலுக்கு போயிட்டு வந்துடும் போயிட்டு வந்துடுவோம் நம்ம, ஆக்சுவலி நகர முடியாத ஒரு ஸ்திதி மரம், எப்பேற்பட்ட அனுகிரகம். கேட்டுக்கிற ஆச்சாரியா அது சாபமா அனுகிரகமானு கேட்குறா. அதே மாதிரி தேவலர் இந்த பூஹூன்ற கந்தர்வனுக்கு ஒரு சாபம் கொடுக்குறார், காலை பிடிச்சி இருக்கக்கூடிய சுவாவம் முதலையோட சுவாவமாச்சேப்பா, மனுஷனுக்கு அது இருக்கக்கூடாது, கந்தர்வனுக்கு அது இருக்கக்கூடாது, உனக்கு முதலையோட சுவாவம் மேலே ஆசை இருக்க போட்டுருக்கு, முதலையா போனார் முதலையா போயிட்டு என்ன பண்றது தெரியல, நீங்க தான் வந்து கவனிக்கணும். அவன் ஜலத்துக்கு கீழே இருக்கான் பார்த்துக்கோங்க, ஜலத்துக்கு மேலே யானை கல்றா இருக்கு, யானை எல்லாம் நீச்சல் அடிச்சுட்டு இருக்கு, அப்போ என்ன தெரியும், யானையோட கால்கள்லாம் தானே உள்ள தெரியும். நேரம் போய் குறிப்பா பார்த்து கஜேந்திரனோட காலை பிடிச்சான். இவனுக்கு எப்படி தெரியும் கஜேந்திரனோட காலைதான் பிடிக்கணும்னு எப்படி தெரியும் அப்படின்னா, அழகா ஆச்சாரம் எல்லாம் கேட்டுட்டு சுகர் சொல்றார், தெய்வ சோதிதா அப்படின்றான். உள்ளிருந்து ஒருத்தன் சொல்லி கொடுத்தானா, நீ ஒரு பாகவதோட காலை பிடிச்சி இழுத்த, சாபம் கிடைச்சது, உனக்கு சாப விமோச்சனம் வேணும்னா இன்னொரு பாகவதோட காலை பிடிச்சிருச்சு அப்படின்னு தெய்வம் உள்ளிருந்து சொல்லி கொடுத்தான். நம்மளுக்கும் தெய்வம் அப்பப்போ நிறைய உள்ளிருந்து சொல்லி கொடுத்தது, அதை கவனிச்சுக்கணுன்றதுக்காக சொன்னேன்.
அப்பப்போ நிறைய தெய்வம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்கு, நம்ம கவனிக்கிறது இல்லை. அந்த மாதிரி இவனுக்கு ஜெய்வ தெய்வ சோதித்தான் உள்ளது சொல்லி கொடுத்தா நேராக போய் கஜேந்திரனோட காலை பிடிச்சான். கஜேந்திரன் உதறான் உதறான் உதறான், முடியல. யானை இழுக்கிறது முதல்ல இழுக்கிறது, யானை இழுக்கிறது முதல்ல இழுக்கிறது, யானை பலம்னு சொல்லுவா. இவனால் இவனோட பலத்தால் இழுக்க முடியல. பாக்கி யானைகள்லாம் இவன் கத்துறான் அலறான், பாக்கி யானைகள்லாம் உடனே கரைக்கு ஓடி போயிடுது. உடனே கரைக்கு ஓடி போயிட்டு முதல்ல தங்களை காப்பாத்திக்கிறது, காப்பாத்தின்ட்டு தன்னோட தும்பிக்க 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 தும்பிக்கையா போட்டு இவனோட தும்பிக்கையை போட்டு இழுக்க பார்க்கறது முடியல. அந்த யானைகள் எல்லாமும் பலம் கொண்ட மட்டும் இழுத்து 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 பார்த்துட்டு முடியாதபடி போக, இனிமேல் இந்த கஜேந்திரனால் நம்மளுக்கு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க அவனை விட்டுட்டு தங்களுக்குள்ள ஒரு ராஜாவை தேர்ந்தெடுத்துட்டு எல்லா யானையும் போயிட்டு யானை பலம் இவ்வளவு பந்துக்கள் பிரயோஜனம் இல்லை சொல்லுண்டாலையா. முதல்லயே இந்த கஜேந்திரன் யாருன்னா நம்பதான் அப்படின்ட்டு இந்த கஜேந்திரனை வந்து சொல்றா, நம்ம வாழ்க்கைக்கு இருக்கு இந்த கஜேந்திர ஆழ்வான் அப்படின்றது யாருன்னா நம்பதான். இந்த சம்சார சாகரம் அப்படின்றது தான் கஜேந்திரனே. அவ்வளோ பந்துக்கள் இருக்கு அந்த கஜேந்திரனுக்கு. சம்சார சாகரம்ன்ற ஜலத்தை மாட்டின்தான் கர்மா வாசனா அப்படின்ற முதல இழுத்துது. அந்த முதல இழுக்கிறச்சே இவனோட கர்மாவையும் இவனோட வாசனாமையும் இவன் தானே அனுபவிக்கணும். இன்னொருத்தரை வாங்கிக்க முடியுமா? குருவால் வாங்கிக்க முடியும், அது வேற விஷயம். இன்னொருத்தரால் வாங்கிக்க முடியுமா? சரீர பந்துக்களால் வாங்கிக்க முடியுமா? வாங்கிக்க முடியாது. அந்த சரீர பந்துக்களால் வாங்கிட்டு அந்த சரீர வந்துக்கெல்லாம் என்ன பண்ணா கடைசியில், ஆகா இவன் இப்படி மாட்டினானே மாட்டினாலே சுச்சு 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 சுட்டு சுட்டு சுடு கூட்டி அங்கேயே உட்காந்துருந்தாளா, கொஞ்ச நேரம் இழுத்து பார்த்தா முடியல. உடனே அவ பாட்டுக்கு தங்க கதையை பார்த்துட்டு போக ஆரம்பிச்சா இல்லையா, அதுதான் நம்ம கதை. சரீர பந்துக்களையே பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா இதுதான் நம்ம கதை. ஆத்ம பந்துக்களை பார்க்க ஆரம்பிக்கும் அப்பதான் அனுகிரகம். அதனால இந்த இந்த சம்சார சாகரம் தான் கஜேந்திரனோட ஒரு வாழ்க்கை அப்படின்றது பெரியவாழ் அபிப்பிராயம். எல்லாரும் போயிட்டா கஜேந்திரன் இழுத்து இழுத்து பாக்குறோம். ஆயிரம் காலம் வருஷம், ஆயிரம் வருஷம் இவா ரெண்டு பேருக்கும் துவந்தம் நடந்துருச்சு. இவா ரெண்டு பேருக்கும் இவன் எடுக்கிறான் அவன் எடுக்கிறான் அவன் எடுக்கிறான், ரெண்டு பேருமே ஜெயிக்கல. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம வாழ்க்கை அப்படிதான். ஆயிரம் வருஷம்ன்றது ஆயிரம் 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 ஜென்மங்கள். நம்ம ஆயிரம் ஆயிரம் ஜென்மமா நம்ம நம்ம கால் பிடிச்சி இழுத்துட்டு இருக்கோம். கர்மத்துல இருந்து வாசல இருந்து இழுத்துட்டு இருக்கோம். உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள மாட்டின்னு தான் இருக்கோம். வெளியில வந்த பாடுல அந்த நேரத்துல இவனுக்கு தோன்றது, ஆயிரம் வருஷம் நான் இத்தனை நேரம் இந்த மாதிரி சட்டை போட்டுட்டு இருந்தேன்னா, நான் இது பச்சை தண்ணி குடிக்கல, எதுவும் சாப்பிடல, இலை தழை எதுவுமே சாப்பிடல, எனக்கு இத்தனை நேரம் ஜீவன் போயிருக்கணுமே. அந்த முதல வாய்ப்பட்ட உடனே அந்த புண்டால என்னோட உடம்பு ஃபுல்லா விஷம் ஏறி நான் என்னோட ஜீவன் போயிருக்கணுமே போலையே அப்படிதான் உள்ளிருந்து ஒருத்தர் காப்பாத்தின் இருக்கான், அவனை சரணம் அடையணும்னு அவனுக்கு தோன்றதான். அதே தான் நம்மளோட கதியும். ஆயிரம் ஆயிரம் ஜென்மங்கள், ஆயிரம் ஆயிரம் ஜென்மங்கள் எடுத்து வந்துட்டு இருக்கோம். இந்த ஆயிரம் ஜென்மங்கள்ல நம்மளுக்கு வந்து அந்த கர்மாவும் வாசனையும் ஒழியலையே, ஒழியாம நம்ம இன்னும் ஆனா இதுக்குள்ள மாட்டிக்காம இந்த மாதிரி ஒரு ஜென்மம் எடுத்துட்டு பாகவதத்துல வந்து உட்காந்துருக்கோமே அப்படின்னா, மேல இருக்கிறவன் நம்மளுக்கு ஒருத்த அனுகிரகம் பண்ணிருக்கான். அந்த அனுகிரகத்தை குடிச்சுட்டு அவனை மட்டுமே ஆசிரியமா எடுத்துட்டு உத்தாரணமாகணும், அவங்கிட்ட பிரபத்தி பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த ஆழ்ந்த தத்துவத்தை கஜேந்திரன் நம்மளுக்கு உபதேசம் பண்றான். அந்த நேரத்துல தன்னோட குருவை நினைச்சுக்கிறான், பூர்வ வாசல இருக்கு அகஸ்தியரை நினைச்சுக்கிறான், நம்மளும் நம்மளோட குருவை நினைச்சுக்கோம். எப்பேற்பட்ட ஒரு உபாக்கியானம், எப்பேற்பட்ட ஒரு ஸ்துதி, இந்த மாதிரி ஒரு ஸ்துதி ரொம்ப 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 விசேஷம் பார்க்கறது. அந்த ஸ்துதியை எடுத்துட்டு நம்ம சில ஸ்லோகங்கள், அது ரொம்ப முக்கியமான சில ஸ்லோகங்கள் இருக்கு, அதை நம்ம பார்த்துக்கணும்ன்ற ஆசையில நம்ம இப்போ கவனிச்சுக்கிறோம். ஹரி ஓம் கஜேந்திர உவாச. ஓம் நமோ பகவதே தஸ்மை ஏதச்சிதாத்மகம் புருஷாய ஆதிபீஜாய பரேஷாய அபிதீமஹி யஸ்மின் இதம் யதச்சேதம் யேனேதம் யைதம் ஸ்வயம் யோஸ்மாத் பரஸ்மாச்ச பரஸ்தம் ப்ரபத்யே ஸ்வயம் புவம் யத் ஸ்வாத்மனீதம் நிஜமாய அர்ப்பிதம் க்வசித் விபாதிம் க்வசித் திரோஹிதம். அவித்யத்ருக் சாட்சி உபயம் ததீக்ஷதே ச ஆத்மமூலோ வது மாம் பராத்பரஹம் காலேன பஞ்சத்வம் விதேஷு பிரச்னஷோ லோகேஷு பாலேஷு ச சர்வஹேதுஷு தமஸ்ததாசீத் கஹனம் கபீரம் யஸ்தஸ்ய பாரே அபிவிராஜதே விபுஹும். ஓம் நமோ பகவதே தஸ்மை அப்படின்னு யாருன்னு சொல்லலை இன்னும், தஸ்மை ஓம் நமோ பகவதே தஸ்மை. யார் பகவானோ, யாருக்கு பகம் அப்படின்றது அவனோட ரூபமோ அவனோட ஸ்வரூபமோ, அவனை நான் உபாசிக்கிறேன்.
பகம் அப்படின்னா ஆறு குணங்கள்னு அர்த்தம். தனம் இருக்கிறவன் தனவான், குணம் இருக்கிறவன் குணவான், பகம் இருக்கிறவன் பகவான். பகவான் பகவான்னா யாரு அப்படின்னா பகம் இருக்கிறவன் பகவான். அந்த பகம் என்னன்னா ஆறு விதமான குணங்கள், ஞானபல ஐஸ்வர்யம், வீரியம், சக்தி, தேஜஸ்னு சொல்லுவா, இல்லைன்னா வீரியத்தை பற்றி மோட்சம்னு சொல்லுவா, சாந்தின்னு சொல்லுவா. இந்த ஆறு குணங்களும் இருக்கிறவன் பகவான். இயற்கை சுவாமி எங்கிட்ட கூட, என்கிட்ட கொஞ்சம் ஞானம் இருக்கு, இவர்கிட்ட கொஞ்சம் ஐஸ்வர்யம் இருக்கு, அவர்கிட்ட கொஞ்சம் பலம் இருக்கு அப்படின்னா எல்லாருக்கும் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. சமிருத்தியா இருக்கிறது இல்லை அவளுக்குள்ள, எல்லா நேரத்திலையும் இருக்கிறது இல்லை, அவளோட சுரூபமாவே இருக்கிறது. இதுதான் முக்கியம். அப்பப்ப நம்ம சொல்லுவோம் பகவான் அப்படின்னு, பின்னாடி இவர் துர்வாசர் கூட பகவான பூத்துனர், பகவான் சிவன் அப்படின்றோம், பகவான் சங்கரன் சொல்றோம், பகவான் வியாசர்னு சொல்றோம், பகவான் பராசரர்னு சொல்றோம், பகவான் வசிஷ்டர்னு சொல்றோம். அவளுக்கு ஞானமோ பலமோ ஐஸ்வர்யமோ வீரியமோ தேஜஸோ மோட்சத்தை கொடுக்கக்கூடிய எதுவோ அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு, அவ காலகட்டத்துக்கு உட்பட்டு இருக்கு, அதை அவ சம்பாதிச்சுக்க வேண்டியதா இருக்கு, அவளோட சுரூபமா இல்லை. இது எப்பவுமே நிரந்தரமா யாருக்கு சுரூபமா எந்த ஸ்திதியிலையும் அடைய வேண்டியதா இல்லாம தன் சுரூபமா இருக்கோ அவன் பகவான். அந்த பகவான ஓம் நமோ பகவதே தஸ்மை அப்படின்றான், அழகான ஸ்தோத்திரம் பண்றான். எத ஏத சிதாத்மகம் புருஷாய ஆதி பீஜாய பரேஷாயாபி தீமகி. அந்த அந்த பகவான தீமகி வணங்குற யாரவன், ஆதி புருஷன் ஈஸ்வர பரமகிருஷ்ணா சச்சிதானந்த விக்கிரகா அநாதிர் ஆதிர் கோவிந்தா சர்வ காரண காரணம் பிரம்ம சமிதின்னு முதல்லயே சொல்றார். ஆதி புருஷன் எல்லாருக்கும் பீஜன், புருஷாய ஆதி பீஜாய எல்லாருக்கும் அவன் தான் வெத, அவன் கிட்ட இருந்துதான் வந்தது. பரேஷாய அப்படின்னா பர ஈஷாய எல்லாருக்கும் யார் ஈஸ்வரோ, சிலருக்கு மட்டும் இல்ல, நம்ம மேனேஜரா இருக்கோம், நூறு பேர் நம்ம கீழே இருக்கோம், நூறு பேருக்கு நம்ம ஈஸ்வரன், ஆனா எல்லாருக்கும் ஈஸ்வரன் இல்ல. இந்த இந்த நாட்டுக்கு பிரைம் மினிஸ்டர்னா இந்த நாட்டுக்கு ஈஸ்வரன், இன்னொரு நாட்டுக்கு பிரசிடென்ட் அப்படின்னு இருக்கா. எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் எப்பவும் ஈஸ்வரனா இருக்கிறோம் பரேஷ. அந்த பரேஷாயபி தீமகி அப்படின்னு ஸ்தோத்திரம் பண்ணிக்கிறான். அப்புறம் மேல சொல்றான், எஸ்மின் இதம் எதேதம் ஏனேதம் எயிதம் ஸ்வயம் யோஸ்மாத் பரஸ்மாச்ச பரத்தம் பிரபத்தியே ஸ்வயம் பூவம். பிரபத்தியேன்றான் பிரபத்தி பண்ற யார்கிட்ட, யார் ஸ்வயம் பூவோ, யார் யார்கிட்ட இருந்துமே தோணாம அவன் கிட்ட இருந்துதான் எல்லாமே தோன்றதோ, எவனால எல்லாமே எல்லாமே நிர்வாகிக்கப்பட்டதோ, எவனால எல்லாமே வந்ததோ அவன் கிட்ட நான் பிரபத்தி பண்றேன் அப்படின்றான். எஸ் ஸ்வாத்ம நேதம் நிஜமாய யார்பித்தம் க்வச்சித் விபாதம் க்வச்சித் திரோஹிதம் அவித்ருக் சாட்சி உபயம் ததீட்சதே ச ஆத்மமூலோவதுமாம் பராத்பரஹ. இது முக்கியம். பகவான் கிட்ட இருந்து கத்துக்க வேண்டியது, நம்ம பகவான் கிட்ட இருந்து எல்லாமே கத்துக்கிட்டுதான். பகவான் ஆக முடியாது இருந்தாலும் கத்துக்கணும் இல்லையா, நிறையா நம்ம எல்லாம் என்ன பண்றோம், எதை பண்ணாலும் அது உள்ள இன்வால்வ் ஆயிடும் இல்லையா. ஒரு வேதம் சொல்றோம்னா அப்படியே அது உள்ள போயிடும், ஒரு பாட்டு பாடுறோம்னா அது உள்ள போயிடும், அது உள்ள போயிட்டு நம்ம பண்றதா நினைச்சுக்கோம். அழகா சொல்றாயமா சாட்சி உபயோகிக்க, யார் ஒருவன் இந்த எல்லா எல்லா உலகத்தையே நிர்வாகம் பண்றானோ, எவன் கிட்ட இருந்து இந்த உலகமே வந்ததோ, எவன் கிட்ட இருந்து இந்த உலகம் மறையறதோ, எவன் இந்த உலகத்துக்கு காரணமோ, ஆனா இது அத்தனை இந்த உலகத்துல நடக்கிற அத்தனை விஷயம் எவனால நடக்கப்படுறதோ, ஆனால் அது அத்தனையும் சாட்சி மாத்திரம் பார்த்துட்டு இருக்கான். அவன் அதுல இன்வால்வ் ஆகுறதில்லை, அவன் அதுல படுறதில்லை, அவனுக்கு லவலேசம் கூட அது படுறதில்லை அவன் மேல, சாட்சி மாத்திரமா பகவான் பார்த்துட்டு இருக்கான். அதைதான் நம்ம கத்துக்கணும். நம்ம பண்றது எல்லாத்தையும் நம்ம பண்றோம், நம்ம பண்றோம், நம்ம பண்றோம், அது உள்ள இறங்கிடுறோம், சாட்சியா பார்த்துக்க தெரியும். அப்ப என்ன நடக்கிறது, பகவான் நடத்தி கொடுக்குறான் அப்படின்றது தெரியறது. அப்பேற்பட்ட ஒரு இவனோட இவனோட ஒரு ஸ்லோகத்தை நம்ம வந்து கவனிச்சுக்கணும். எல்லாருக்கும் என்ன சொல்றான், முதல் ஸ்லோகத்துல என்ன சொல்றான், அழகா ஓம் நமோ பகவதே தஸ்மைன்னு சொல்லிட்டு பரேஷாய் அபி தீமகின்றான். அடுத்த ஸ்லோகத்தை சொல்றான் ஸ்வாயம்பவம் பிரபத்தியே அப்படின்றான். அதுக்கு அடுத்த ஸ்லோகத்துல சொல்றான் ச ஆத்மமூலோவது மாம் பராத்பர அப்படின்னு சொல்லிட்டு அவங்கிட்ட அற்புதம் பண்றான். இந்த மாதிரி அதுக்கு அடுத்த ஸ்லோகத்தை சொல்றான், காலேன பஞ்சத்வம் இச்சேஷு பித்வசா லோகேஷு பாலேஷு எப்பேற்பட்ட ஒரு பகவான், எவனால இந்த உலகம் தோற்றுவிக்கப்பட்டு அதனோட காலக்கிரமணத்துல அது சம்ஹரிக்கப்படுறதோ, யாருனால இந்த அத்தனை அத்தனை உலகங்களும் அதனோட அதனோட ஸ்திதி கதிப்படி நடந்துட்டு இருக்கோ, யார் அதை எல்லாத்தையும்
நிர்வாகம் பண்றானோ, யார் அதை ரட்சிக்கிறானோ, யார் அதை சம்ஹாரம் பண்றானோ, யார் இதெல்லாம் நடந்தும் தான் மட்டும் ஜீவ ஜோதியா எப்பவுமே இருக்கானோ அந்த பகவானை நான் வணங்குறேன் அப்படின்றா. எல்லா இடத்துலையும் அழகா வந்து உபாசனத்துல படிக்கிறான். தஸ்மை நம பரேஷாய பிரம்மணே அனந்த சாட்சதையே சக்தையே அரூபோயூரு ரூபாய நம ஆச்சரிய கர்மனே. இப்பேற்பட்ட ஒருத்தனுக்கு எப்படி இவ்வளவு வந்ததுன்னா, அவனுக்கு இருக்கிற ஒரு சக்தி, அவனுக்கு இருக்கிற அந்த பரஸ்வரூபம் யாருக்குமே கிடையாதான். எல்லா ரூபத்திலையும் இருக்கான், எல்லாருக்கும் காரணமாகவும் இருக்கான். பகவான் சொல்லிக்கிறான் பகவத்கீதையில, நான் உங்களுக்கு முன்னாடி தோன்றேன் அப்படின்னா உங்களை மாதிரி நானும் ஒரு ரூபம் எடுத்துன்னு வந்தா நினைச்சிட்டு இருக்காதிங்கோ. அதனால்தான் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் சொன்னார், விஸ்வமூர்த்தி மகாமூர்த்தி தீப்தமூர்த்தி அமூர்த்திமான் அநேக மூர்த்தி அவ்யக்த அப்படின்னா, அந்த அவ்யக்தன்றது முக்கியமான வார்த்தை. அவ்யக்தம், வியக்தம்னா மேனிஃபெஸ்ட் ஆகுது உருவாகிறது, அவ்யக்தம்னா உருவே ஆகாம இருக்கிறது. ஆனா இவன் விஸ்வமூர்த்தி மகாமூர்த்தி தீப்தமூர்த்தி அமூர்த்திமான் அநேக மூர்த்தி, ஆனா அவ்யக்த அவ்யக்தம் வியக்திமாப்பன்னம் தான் பகவத்கீதை. அவனால் மட்டும்தான் அது முடியும். ஏன்னா அவன் தன்னோட உள்ள இருக்கிற சக்தியாலேயே சங்கல்ப மாத்திரத்தினாலே எல்லாத்தையும் தோற்றிருக்கிறானே தவிர, தான் அதனால வந்து அதுல நம்மள மாதிரி ஒரு ஒரு விஷய சுகத்துல ஈடுபட்டு அதை டச் பண்ணி அதுக்குள்ள மாட்டின்று இந்த கதையிலும் அவனுக்கு கிடையாது. மேல சொல்றார், நம்ம ஆத்ம பிரதீபாய சாட்சினே பரமாத்மனே நமோகிராம் விதூராய மனசேதாபி அப்படின்றார். யார் எல்லாரோட ஆத்மாக்களையும் அந்தராத்மாவா உட்காந்து சாட்சியா பார்த்துட்டு இருக்கானோ அவனுக்கு என்னோட நமஸ்காரம் அப்படின்றான். அந்த மாதிரி அழகா இவரை நமஸ்காரம் பண்ணிட்டே மேல வந்து சொல்றான், நமோ நமஸ்தே அகில காரணாய நிஷ்காரணாய அத்புத காரணாய சர்வாகமாந்தாய மகார்ணவாய நமோ அபவர்காய பராயணாய நமோ நமஸ்தே நமோ நமஸ்தே நமோ நமஸ்தேன்றா. எல்லா இடத்துலையும் அழகா ஒரு உபாசனை கொண்டு முடிக்கிறான். அது முக்கியம், ஒரு ஞானத்தினால சொல்லக்கூடிய ஸ்லோகம் இல்லை, இது உபாசனையினால சொல்லக்கூடிய ஸ்லோகம். அந்த உபாசனைன்றது எல்லாருக்கும் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனால அந்த உபாசனையும் பண்றதை எடுத்து வைக்கிற ஆச்சாரியெல்லாம் நம்மளா சில சமயம் என்ன பண்றோம், ஞானத்தை சம்பாதிக்கிறோம், கர்மால ஓடிட்டு இருக்கோம், நிறைய இதெல்லாம் அச்சீவ் பண்றோம் கர்மானால, ஞானத்தினால நிறைய தெரிஞ்சுக்கிறோம், உடனே ஒரு கர்வம் வந்துடுறது, உபாசனையை மறந்து அந்த உபாசனையை மறந்து போறதுனாலதான் பகவான் என்ன பண்றான், விட்டு போயிடுறான். அந்த உபாசனையை மறக்க கூடாதுன்றதுனால இவன் இன்னும் பகவானை பார்க்கல. இது வரைக்கும் பார்த்துக்கோங்கோ, இவன் பண்ற ஸ்லோகம் எல்லாம் அக்ஷரமாய் அனாவமாய் அரூபமாய் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மத்தை தான் ஸ்லோகம் பண்றான். இன்னார்னு இன்னும் சொல்லலை, யார் இவரோ யார் இவரோ யார் இவரோ யார் இவரோன்னு சொல்றான். இன்னும் அவரை பார்க்க கூட இல்லை, யாருன்னு இன்னும் சொல்லலை. ஆனாலும் நமோ நமஸ்தே நமோ நமஸ்தே நமோ நமஸ்தே அப்படின்றான். அவன் சொல்றான் அகில காரணாய, நம்ம இதை ரொம்ப அழகா தெரிஞ்சுக்கணும். இந்த ஸ்லோகத்தை ரொம்ப ரொம்ப அழகா தெரிஞ்சுக்கணும். அகில காரணாய எல்லாத்துக்கும் நினைச்சுக்கணும், நம்ம தான் காரணம்னு நினைச்சுக்கணும். அதனாலே நம்மளுக்கு ஒரு டென்ஷன் வருது இல்லையா, ஏன் நம்மளுக்குலாம் ஒரே உபத்திரவமா இருக்கும், நாளைக்கு நம்ம பண்ணலாம் என்ன அப்படி இந்த ப்ராஜெக்ட் இழுத்து முடிஞ்சு போயிடுவாரு, நாளைக்கு நம்ம சம்பாதிச்சுட்டு வரலாம் என்ன பண்றது, குடும்ப சந்தியில நிற்குமே, நாளைக்கு நம்ம இதை பாத்துக்கலாம், குழந்தை படிக்குமா தெரியாது, இதுதானே நம்மளோட எல்லா இதுவுமே, நம்ம எல்லாமே நம்ம பண்றதுனால நடக்கிறது நடக்கிறது நடக்கிறதுன்னு இருக்கோம். அப்படி இல்லைன்னு சொல்றா, நமோ நமஸ்தே அகில காரணாய, எல்லா காரணம் இப்பதான் பார்த்துட்டோம், ஈஸ்வர பரம கிருஷ்ணா சொல்லிட்டோம், சர்வ காரண காரணம் அப்படின்னா எல்லா காரணமும் வந்தான். இதை எதுக்காக சொல்றது அப்படின்னா, உடனே அப்பா அடி பகவான் தான் எல்லாத்துக்கும் காரணம் சொல்லிட்டு அப்படி பண்றக்கூடாதான், அப்படி இல்லை. இப்ப சாஸ்திரம் அப்படி சொல்லல, ஒரு ஒரு தண்ணியில தூக்கி போடுற அவங்கள ஒரு வெள்ளத்துல அடிச்சுட்டு போறா அப்படின்னா நீச்சல் தெரியாது அப்படின்னா கையை காலை இப்படி இப்படி ஆட்டிட்டு இருந்தாதான், ஆனா நம்ம சக்தியில கரையேறோம் அப்படின்னு இருக்கக்கூடாதான். இதை பண்ண வேண்டியது என் கடமை, ஆனா காப்பாற்ற வேண்டியது அவன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். சர்வ காரண காரணம் அப்படின்னு தெரிஞ்சுனா என்ன அது நம்மளுக்கு அந்த ஒரு உபத்திரவு போயிடுது, நடக்கும்பா நான் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுவேன், நடக்கிறது நடக்கும். அகில காரணாய், ஆனா நிஷ்காரணாய், அவருக்கு அந்த காரணம் எதுவுமே கிடையாது. உடனே நம்மளுக்கு கேட்க தோன்றது இல்லையா, ஓ அகில காரணம், அப்போ அவனுக்கு என்ன காரணம், நிஷ்காரணம், அவனுக்கு எந்த காரணமும் கிடையாது. இது இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நிறைய நாஸ்திகவாதம் பண்றவாள்லாம் வந்து கேட்கறா, ஆஸ்திகாலே வந்து கேட்கறா, பகவான் இப்பேற்பட்ட ஒரு அகங்காரம் உடையவனா, ஈகோ இருக்கிறவனா, இப்பேற்பட்ட ஒரு
ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறவனா ஏ சுவாமி என்னாச்சு திடீர்னு இந்த மாதிரிலாம் வந்து கேட்கறாடு அப்படின்னா அவனுக்கு பூஜை பண்ண வேண்டியதா இருக்கு, நமஸ்காரம் பண்ண வேண்டியதா இருக்கு, அம்மா வர சின்ன வயசுல சொல்லி கொடுத்துருக்கா உமாச்சிக்கு பண்ணலாம் கண்ணு குத்துக்குவான்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் அவனுக்கு இவ்வளவு ஸ்துதி பண்ண வேண்டியதா இருக்கு, இவ்வளவு ஸ்துதி பண்ணாதா இறங்கி வருவானா அப்படின்னு நிஷ்காரனாய் அவனுக்கு இது எதுவுமே தேவையில்லை. எதுக்காக அப்போ எதுக்காக இதெல்லாம் பண்ணணும், எதுக்காக பாகவதம் கேட்கணும் அவனுக்காகவா, எதுக்காக ஸ்துதி பண்ணணும், காத்தால எடுத்ததுக்கு சந்தியாந்தனம் பண்ணணும், எதுக்கு பூஜை புனஸ்காரம் பண்ணணும், எதுக்கு நைவேத்தியம் பண்ணணும், முன்னாடியே பார்த்துட்டோம் நைவேத்தியம் பண்ண அவன் சாப்பிட்றானா, சாப்பிட்டா ஒருத்தர் கூட வைக்க மாட்டான், காஞ்சி போன பழத்தை கொண்டு வச்சிருவா வாசந்தெல்லாம் வைக்கவே மாட்டான், சாப்பிட்டுருவாங்க அவன் நம்மளுக்கு ஒன்று நல்லது கொண்டு போய் வைக்கிறோம் இல்லையா. அதனால அவனுக்கு எதுவுமே தேவைப்படுறதுல இதெல்லாம் நம்ம எதுக்கு பண்ணணும்னா நம்மளோட வாக்கு கர்ம மனசை சுத்தி பண்றதுனால இதெல்லாம் பண்ணணும், இல்லைன்னா என்ன ஆயிடுது நம்ம விஷய சுகங்கள் நம்ம தெரிஞ்சுட்டே இருக்கோமே இல்லையா, நம்மளோட தேகத்தை பார்த்துக்கிறதுக்குனே தெரிஞ்சுட்டே இருக்கோமே, நம்மளோட சித்தத்தையும் நம்மளோட வாக்கையும் நம்ம மனசையும் திருப்பி விடுறதுக்காக இதெல்லாம் பண்ணணும். அப்படி ஒருத்தன் இருக்கான், ஆனா அவனுக்கு இது எதுவுமே தேவையில்லை. நிஷ்காரணாய மேல சொல்றார் அத்புத காரணாய, ரொம்ப அற்புதமான எல்லா இதெல்லாம் நடக்கிறதும் மிரக்கல் மிரக்கல் சொல்றோமே அதெல்லாம் நடத்தி வைக்கக்கூடிய அவன் தான், அதுல நம்பிக்கை வரணும்ன்றதுக்காக சொல்றான். நீ கண்ணுக்கு நேரா பாக்குறது எல்லாத்தையும் மட்டும்தான் நினைச்சிட்டு இருக்காத, அவன் எங்கிருந்து வேணாலும் வருவான், எப்படி வேணாலும் வருவான், எப்படி வேணாலும் உத்தாரணம் பண்ணுவான், நம்மளுக்கு எல்லாம் உடனே ப்ரூஃப் போகணும் இல்லையா. திதியே மாத்தினவன் எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான், பஞ்ச பாண்டவர்கள் குருக்ஷேத்திரம் போர் ஆரம்பிக்க போறது, குறிச்சு கொடுத்துடா சகாதேவன் துரியோதனன் கிட்டக்க அமாவாசையில தான் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு முந்தின நாள் போய் உட்காந்துட்டான், திதியே மாத்திட்டான் பண்ணக்கூடிய சுவாமி கரெக்ட் தான். பஞ்ச பாண்டவர்கள்ன்றது ஏதோ ஒரு சரித்திரத்தில் நடந்துட்டு இருக்கு, நம்ம கூட நம்ம வாழ்க்கையெல்லாம் நடந்துட்டு இருக்கு, நிறைய நிறைய இடத்துல நடந்துருக்கு. நம்மளாம் என்ன பண்றோம், கொஞ்சம் ஐடியில் இருக்கிறதுனால ஒரு ஐடி எக்ஸாம்பிள் ஒன்று சொல்றேன், யாராவது வந்து நல்ல ப்ராஜெக்டை எந்த விதமான ப்ராப்ளமுமே இல்லாமல் ஓட்டிகிட்டே இருந்தாலும் சொன்னால் அவளை கண்டுக்கவே மாட்டேன், இருக்கிற ஒரு நல்ல ப்ராஜெக்டை குட்டிச்சவரை ஆக்கி அதை கொண்டு வந்து நான் காப்பாற்றம் பேர் அப்படின்னு தான் அவனுக்கு பிடிச்சி அவாடி வாடெல்லாம் எடுத்து மாறி வகை எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணோம், இருக்கிறத குட்டிச்ச நம்ம என்ன பண்றோம், ஒரு விபத்து நடக்கிறது, ஒரு ப்ராப்ளம் இருக்கு, ஒரு கஷ்டம் நடக்கிறது, அப்போ வந்து அந்த கஷ்டத்தை மீறி நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணாதான் அனுகிரகம் நினைச்சுட்டு இருக்கோம் நம்ம, அப்பதான் அது ஒரு மிரக்கல் நினைச்சுட்டு இருக்கோம், அப்பதான் அற்புதம் நினைச்சுட்டு இருக்கோம். நம்ம சாதாரணமா நடந்து போறதே அற்புதம் தான், நம்மளோட ஒரு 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 க்ஷணமும் அற்புதம், அதனால அற்புத காரணாய சர்வாகமாம்னாய மகார்ணவாய நமோ அபவர்காய பராயணாய அப்படின்ற எல்லா ஆகமத்துக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அவன் தான் நிதி, அவன் கிட்டிருந்து தான் வந்தது ஆகமங்கள் சாஸ்திரங்கள் எல்லாமே அவன் கிட்டிருந்து தான் வந்தது. மகார்ணவாய இந்த பெரிய சம்சார சாகரத்தோட பெரிய சாகரம் அவன், இந்த சம்சார சாகரம் எவ்வளவு கொடியது தெரியுமா, கேட்டுக்கவே வேணாம் நம்ம எல்லாருக்கும் தெரியும், வருஷம் வருஷமா வந்துட்டு இருக்கோம், ஜென்ம ஜென்மமா வந்துட்டு இருக்கோம், அதுக்கு இது இந்த சாகரத்திலிருந்து வெள்ள வருதுன்றது முடியவே முடியாது, மாயைக்கு உட்பட்டதுன்றதெல்லாம் நம்ம எவ்வளவு தெரிஞ்சுட்டு பயந்துன்னு இருக்கோம், அதுக்கு மேல ஒரு சாகரம் அப்படின்னா இன்னும் பயம், ஐயோ இந்த சாகரத்தை தாங்க முடியல, அவன் அதுக்கு மேல ஒரு சாகரம்னா இதோ இதோட பயங்கர சாகரம் போட்டுருக்கான், அவன் கருணா சாகரம், அந்த கருண சாகரம்ன்றது இந்த இந்த சாகரத்தோட பெரிய சாகரம்ன்றதுனால மகார்ணவாய அப்படின்றார். ஆனா அவன் எப்பேற்பட்டவனா இருக்கான் அப்படின்னா அப்பவர்காயன்னு ஒரு சப்தம், நம்மளோட குருநாதர் அழகாதிக்கு வியாக்காரம் பண்ணுவார் அப்பவர்காய அப்படின்னா, அது வந்து நம்மளுக்கு ரொம்ப ஆசுவாசப்படுத்தக்கூடிய ஒரு சப்தம், ரொம்ப லேசில் புரியக்கூடிய சப்தம் இல்லைன்றதுனால ஒரு ரெண்டு நிமிஷம் எடுத்து வைக்கிறோம். பவர்கம் அப்படின்னா சம்ஸ்கிருதம் தெரிஞ்ச வாழ்க்கை தெரியும், பவர் ஆர் ஹிந்தி தெரிஞ்ச வாழ்க்கை தெரியும், பவர்கம் அப்படின்னா ப ப ப ம இந்த நாலு இந்த அஞ்சு வருது இல்லையா, ப ப ப ப ம வருது இல்லையோ அதை பவர்கம் அப்படின்னு, அப்பவர்காயன்னு பெரிய அந்த பவர்கத்தை ஒழிக்கக்கூடியவன். அது என்ன சுவாமி பவர்கம், நம்மளெல்லாம் மாட்டிட்டு இருக்கிறது தான் பவர்கம், பான பரிசிரமா தெரியுது, எப்ப பார்த்தாலும் பரிசிரமப்பட்டுண்டே இருக்கும். அப்படின்னா பெணிலா, பெணிலா அப்படின்னா ரொம்ப இந்த மாட்டையோ கழுதியோ ஓட்டி ஓட்டின்னு சாட்டையால அடி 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 நடிச்சா அது வாயில நுர தொடர்றது பார்த்தேன், அதுக்கு பேர் பெணிலான்னு பேர். பானா வியர்த்தா, ரொம்ப எல்லாமே ஒரு வியர்த்தமா பண்ணிட்டு இருக்கும், மிருத்யு மேல ஒரு பயம் வருது, இந்த உலகத்துல எதை பார்த்தாலும் பயம் தான், அந்த பயந்தும் பிரயோஜனம் மிருத்யு வருது, மான மிருத்யு இந்த அஞ்சு தான் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம் இந்த சம்சார சாகரத்தில். இந்த ஆச்சாரியால ரொம்ப அழகாக சொல்றாரு குருநாதர், இந்த ஒரு சப்தத்துக்கே அரை மணி நேரத்துக்கு வியாக்கியானம் பண்ணுவார், பரிசிரமா எல்லாம் நம்ம நினைச்சுட்டு இருக்கோம் சின்ன வயசுல இருந்து சொல்லி கொடுத்துறான்,
கஷ்டப்படு நல்லா கஷ்டப்படு கஷ்டப்பட்டு படிச்சு மேல வந்து கஷ்டப்பட்டு உடைச்சாதா எல்லாம் கஷ்டமே பட வேண்டாம் கழுத மாதிரி கஷ்டப்பட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்ல கழுதைக்கு தெரியாதோ அது நினைச்சுட்டு இருக்கு 20 பொதி எடுத்துட்டு என்னோட எஜமானர்கள் நான் ஒழிச்சு அப்படியே முடியாம போய் நதிக்கரைக்கும் இந்த இதுக்கும் தோபி காட்டுக்கும் நடந்து போனாதான் எனக்கு இவன் வந்து ஒரு புடி புல் எடுத்து போடுவான் அதனால நான் பரிசிரமப்பட்டே தீரணும் அப்படின்னு பரிசிரமப்படுறதா அதுக்கு தெரியாது அவுத்து விட்டானோ அந்த புல் அங்கதான் இருக்கு அது மாட்டு கடவுள் போய் சாப்பிட்டு வரணும் நம்ம மனுஷன் அப்படிதான் கழுத மாதிரி உழைச்சிட்டு இருக்கோமா பரிசிரமா பரிசிரமா யாரை கேட்டு பாருங்கோ ரொம்ப பிஸி ரொம்ப பிஸி சச்சங்கம் வாய இல்ல சுவாமி ரொம்ப பிஸி இங்க வந்து ஒரு 4 பஜனை பண்ணுவோம் இல்ல இல்ல ரொம்ப ரொம்ப பிஸி எனக்கு டைமே கிடையாது ஏன் பரிசிரமம் அந்த பரிசிரமால அழகா ஒரு ஆத்மானுபவம் வருது ஒரு ஒரு பகவத் அனுபவம் வருதுன்னா பரவாயில்ல பரிசிரமப்படலாம் என்ன வருது வெனிலா வருது வாயில நுர தள்ளுறது என்ன தானே உட்காந்துருக்க சுவாமி நுர தள்ளுறதுன்ற கொஞ்சமாவது நியாயமாக்க யார் மூஞ்சியா நுர வருதா அப்படின்னா டயபெட்டிஸ் வருது பிபி வருது இது வருது முட்டி தட்டுறது இதெல்லாம் பெண்ணிலா ஏன் இதெல்லாம் வருது ஏன்னா பரிசிரமம் பரிசிரமப்படுறோம் எதுக்கு பரிசிரமப்படணுமோ அதுக்கு படல ஆத்மானுபவம் லேசில் கிடைக்கக்கூடிய விஷயம் கிடையாது அதுக்கு பரிசிரமப்படலை உலக விஷயத்துக்காக பரிசிரமப்பட்டுட்டே இருக்கும் யாரை வேணாலும் கேளுதோ என்னாலும் வர முடியாது சச்சன் அதுல மிஞ்சது என்ன பெண்ணிலா அந்த பெண்ணிலா வருது என்னன்னா வியர்த்தம் வேஸ்ட் முன்னாடியே சொல்லிட்டோம் இல்லையா தர்மஸ்வனிஷ்ட தப்பும்சாம் விஸ்வக்சேனோ கதாசய ந உற்பாதையே எதிரத்தும் ஸ்ரம ஏவகி கேவலம் நம்ம பண்ணக்கூடிய அப்படின்னா சுவாமி இதெல்லாம் விட்டுடணுமா வேலையெல்லாம் விட்டுட்டார் சார் சொல்லி கொடுத்துட்டார் அவர் அன்னைக்கு நல்ல கதா கலெக்டர் ரொம்ப சூப்பராக இருந்தது இனிமேல் நான் வேலையே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை வாயில் நடத்தினார் அப்படி இல்லை தர்மஸ்வனிஷ்ட தப்பும்சாம் நம்ம தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணிட்டு விஸ்வக்சேனோ கதாசுக உற்பாதையே ரத்தில் பகவானோட கதையை கேட்கறதுக்குரிய ஆசை வரணுமா நம்ம கேட்க வேண்டியது அவ்வளவுதான் வேலை பண்றேனே என்ன வந்தது பகவானோட கதை கேட்கணும் வரணும் நம்ம அசோக் லேலண்ட்ல வேலை பண்ணலாம் டைட்டன்ல வேலை பண்ணலாம் டிவிஎஸ்ல வேலை பண்ணலாம் வேலை பண்ண வேண்டியது அவசியம் ஆனா அங்க வேலை பண்ணிட்டு இருக்கச்சே கிருஷ்ணன் அழகா இந்த லீல பண்ணானே இப்படி பண்ணானேன்ற அந்த ஆசையை நம்ம கலப்பக்கூடிய வேலையா இருக்கணும் ஏன் அந்த வேலையினால நம்மளுக்கு வர ஒரு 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 சம்பாத்தியத்தை வச்சுட்டு பகவத் கைங்கர் பண்ணிட்டு இருந்தா இது வருமே நம்ம அதை வச்சுட்டு விசேஷத்தில் போயிட்டு இருந்தா வருமா அதனால வேலை பண்ணணும் ஆனால் இதை பண்ணாம இந்த கிருஷ்ண கதை இந்த கிருஷ்ண ருச்சி வரலன்னா ஸ்ரம ஏவகி கேவலம் அப்படின்னாரு இல்லையா அதுதான் வியர்த்தம்னு உடனே தப்பா நினைச்சிருக்க கூடாது நாளைக்கு வந்து உங்க காட்டுல இருந்து எல்லாம் நாங்கள் கேள்வி கேட்க வந்துருவோம் எல்லாரும் சுவாமி சொன்னாலே இவ்வளவு வேலையை பண்றது நிறுத்திட்டாரு அப்படி கிடையாது வேலை பண்ணணும் பகவான் மேல ஒரு பிரீத்தியை வளர்த்துக்கணும் அப்படின்றதுனால வியர்த்ததா இருந்தாலும் பயம் வருது ஏன் பயம் வருது எல்லாருக்கும் ரொம்ப மனசாட்சியை தொட்டு கேட்டு பாருங்க எல்லாருக்கும் அடியன் உட்பட எல்லாருக்கும் என்ன பயம் நாளைக்கு போயிடுவோமோ என்ன ஆச்சு போனா என்னத்துக்காது எல்லாருக்கும் அந்த பயம் இருக்கு இல்லையா யாரோ ஒருத்தவனா அப்படி அடிச்சிருவானோ இது மோதிடுமோ நம்மளுக்கு இந்த இந்த வியாதி வந்துடுமோ அவருக்கு அந்த வியாதின்றால இந்த மாதிரி நம்மளுக்கு வந்துருச்சுனா என்ன ஆகுது எல்லாருக்கும் எல்லா விதத்துலையும் பயம் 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 ஏன் அந்த பயம் வருதுன்னா தேகாபிமானம் இந்த தேகத்து மேல அபிமானம் இருக்கு அதனால பயம் பகவத்கீதையை ஒழுங்கா படிச்சா பயம் வருமா ந ஜாயத்தே ந ப்ரியத்தே வ கதாச்சித் நாயம் பூத்வ பவிதாவா ந பூய அஜோ நித்ய சாஸ்வதோ எம் புராணோ ந ஹங்கியத்தே ஹன்யமானே ஷரீரே அப்படின்னு ஹங்கியத்தே ஹன்யமானே ஷரீரேன்னு சொல்லிட்டாரோ இல்லையோ உன்னோட சரீரம் அழிஞ்சாலும் நீ அழியலன்னு சொல்லிட்டார் நம்ம ஸ்டில் அழிஞ்சிருவோமோ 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 கை அழிஞ்சிருவோம் கால் அழிஞ்சிருவோம் கண் அழிஞ்சிருவோம் வாக்கு அழிஞ்சிருவோம் பயம் சரி பயத்துல இருக்கிற பிரயோஜனத்தினால யாரோ ஒருத்தர் நம்ம மேல பரிவு காட்டி பகவானோ யாரோ சரி ரொம்ப பயப்படுறான் பாவம் இவனை விட்டுடலான்னு இருந்தா பரவாயில்ல மிருத்தி வருதே மா இந்த அஞ்சத்தையும் விளக்கக்கூடியவன் ஆபவர்கன் இது பவர்க்கம் இதை விளக்கக்கூடியது ஆபவர்க்கம் முன்னாடி சொல்லிட்டார் சூத்த மகாமுனிவர் தர்ம சொல்லிட்டத்தை புன்சாமி சொன்னோம் இல்லையா இப்போ அதுக்கு அடுத்த ஸ்லோகமே சொல்றார் தர்மசேஹி ஆபவர்கசியன்ற தர்மம்னா என்ன அப்படின்னா பவர்க்கத்தை ஒழிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தர்மம் நம்மளாம் உடனே கேட்டுக்கணும் இந்த இந்த அஞ்சு விஷயத்தையும் யாராவது ஒருத்தர் நம்ம கிட்ட வந்து உங்களுக்கு சொல்லித்தரா ஏ பிளஸ் பி ஹோல் ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர் பிளஸ் டூ ஏபி சொல்லி கொடுத்துட்டா மேத்தமேட்டிக்ஸ்ல உடனே கேட்டுக்கணும் பவர்கம் போறதா போலனா கத்துக்க கூடாதுன்னு இல்லை பிரயோஜனம் என்ன தர்மம்னா என்ன ஞானம்னா என்னன்னா ஆப்ப வர்க்கசியம் பவர்கம் போகணும் பவர்கத்தை ஒழிக்கக்கூடியது
धर्मस्य हि आपवर्गस्य नार्थ अर्थायोपकल्पते नार्थस्य धर्मे एकांतस्य कामलाभाय हि स्मृतः முன்னாடி சொல்லிட்ட சூத்திரம் அந்த அர்த்த அததான் இங்க நான் ஞாபகம் வச்சுக்கிறேன் நமோ அபவர்காய அப்படினா பகவான் யார் அப்படினா நமக்கு இந்த பவர்கத்தை ஒழிக்கக்கூடியவன் பகவான் பரிஷ்ரமத்தை ஒழிக்கக்கூடியவன் ஹெலிலாவை ஒழிக்கக்கூடியவன் வியர்த்தத்தாவை ஒழிக்கக்கூடியவன் பயத்தை ஒழிக்கக்கூடியவன் மிருத்தியை ஒழிக்கக்கூடியவன் எப்படி ஒழிப்பான்னா அவன் மேல ஏத்தி கேட்டுட்டோமே சித்தம் அவன் மேல இருந்ததுன்னா பரிஷ்ரமம் தெரியாது நமக்கு அந்த அதெல்லாம் சுத்திட்டு இருக்க மாட்டோம் நம்ம பண்ற பரிஷ்ரமம் பக்தியில இருக்கும் பக்தியில யாருக்கு பெணிலா வரப்போகுது சுகம் தான் வருது 20 மணி நேரம் பக்தி பண்ணி பாருங்க சுகம் வரும் ஒன்னும் பெணிலா வராது அந்த இது வியர்த்தத்தா இல்ல வியர்த்தம் இல்ல மகா ஆத்ம சௌகரியம் அதுல என்ன அது பயம் போறது மிருத்யு போறது आश्रय पक्ष सायर गुणाराणि अच्छिन्न चित पुष्प पुष्पभाय तत्क्षोभ विस्फुर्जित मानसाय नैष्कर्म्य भावेन विवर्जित आगम स्वयं प्रकाशाय नमस्करोमि अभिन्राम अलगा सुरार नियाना गूढ़मा इरके पा गजेंद्र सुरार गूढ़मा इरके नेरल तरंगाना जलते पाच पा और आरणि कट्टे कुल्ला निरुप इरकिन्रा अंत निरुप मारिना इरकनी अबडिना भगवान सुरार अद आरणि कट्टे लिर कुल्ला इरकु निरुप इरके पा नी अद वरसनो वासुदेव शब्द வாசுதேவன் அப்படினா மறைக்கிறவன் அர்த்தம் இல்லையா முன்னாடி பாத்துக்கோ ரெண்டு நாளைக்கு முன்னாடி வாசுதேவன் அப்படினா எல்லாத்தையும் மறைக்க கூடியவன் அர்த்தம் இந்த உலகத்தையே மறைச்சி தன்னை காமிச்சிக்க கூடியவன் அர்த்தம் நம்ம வந்து இந்த உலகத்தால அவனை மறைச்சிட்டுக்கோன்னு பாத்துட்டோம் அதனால வாசுதேவ சப்தத்துக்கே அது முக்கியம்ன்றதால அவர் சொல்றார் உன்னை மறைச்சி வெச்சின்றிருக்க ஏ மறைச்சி வெச்சின்றிருக்க அப்படினா நான் இன்னும் உன்னை ஒழுங்கா கவனிச்சிக்கல அதனால மறைச்சி வெச்சின்றிருக்க நான் உன்னை கவனிச்சின்றனா நீ உன்னை उड़े स्वयं प्रकाशाय अद्भुत இந்த ஸ்லோகத்தை ரொம்ப ஆழ்ந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு ஸ்லோகம் இந்த ஸ்லோகத்தை பண்ணவனே தான் பகவானுக்கு மேல கருணை வந்துது எழகா சொல்றான் மாத்ரி பிரபன்ன பசுபாச விமோக்ஷணாய முக்தாய பூரி கருணாய நமோ அலயாய ஸ்வாம்ஷேன சர்வதனு பிரன் மனசி பிரதீத பிரத்யக்த்ருஷே பகவதே பிரஹதே संसार भगवान अहम என்ன மாதிரி இருக்கவாள் நம்மளுக்காக வேண்டினா ஆச்சாரியெல்லாம் அழகா சொல்லுவா
மாதிரி என்ன மாதிரி இருக்கிறவா எல்லாரையும் உடனே நம்ம எல்லாம் கஜேந்திரன் கோஷ்டிக்கு போயிடணும், உடனே போயிடணும் அவரோட கோஷ்டிக்கு. பிரகலாதனோட பிரகலாதரோட அவரோட பக்த சாம்ராஜ்யத்தை என்டர் பண்ணா முதல்ல கஜேந்திர கோஷ்டியில ஜாயின் பண்ணணும். மாதிரி என்ன பண்ணாங்க உடனே பகவான் கேட்கிறான், சரி உன்ன மாதிரி நீ என்ன பண்ணிட்ட, பிரபன்னாய பிரபத்தி பண்ணினேப்பா, சரணாகதி பண்ணினேப்பா, நீ தானப்பா சொன்ன சர்வதர்மான் பிரத்யட்ச மாமேக்கம் சரணம் பிரஜன்ல சரணவாதி பண்ணிட்டேன்ப்பா நானு, அப்படியா பிரபன்னாய சரணாகதி பண்ணிட்டேயா, இதெல்லாம் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். இதுல வர ஒரு ஒரு வார்த்தையும் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குறோம், ஒரு ஒரு வார்த்தையும் விண்ணப்பம் ஒரு கிருப்பையால நம்மளுக்கு ஆழ்ந்து பதியணும்னு ஒரு விண்ணப்பம். குருநாதரோட சரணாரங்கத்துல ஒவ்வொருத்தரும் இந்த ஸ்லோகத்தை ரொம்ப ஆழ்ந்து கேட்டுக்கணும்னு ஒரு விண்ணப்பம், அது எல்லாருக்கும் புரிஞ்சு அனுபவமா மாறி அவரோட கிருப்பை ஏற்படணும்ன்றது குருநாதரோட சரணாரங்கத்துக்கு விண்ணப்பம். பிரபன்ன அப்படின்னு நம்மளா பிரபத்தி பண்ணணும், சரணாகதி பண்ணணும், சரணாகதி பண்ணி அவன் தான் சரணம், உன்னை தவிர வேற யாரும் இல்லை அப்படின்னு இருக்கணும். அவங்களுக்கு இருக்கிறது இல்லை, எல்லாத்தையும் நம்புறோம், முதல்ல நம்மளை நம்புறோம், சுத்தி இருக்கிறவங்கள நம்புறோம், எல்லாத்தையும் நம்புறோம், அவனை தவிர எல்லாரையும் நம்புறோம், அவன் மட்டும்தான் நம்பணும், பிரபத்தி பண்ணணும். உடனே அவன் சொல்றான், சரிப்பா நீ பிரபத்தி பண்ண, இதனால நான் அவனை வந்து காப்பாற்றணும். அழகான ஒரு வார்த்தை அவன் போட்டான், பசுபாச விமோக்ஷனாயன். இடத்துல பிரேமி அண்ணா ரசமான ஒரு கதை ஒன்று சொல்லுவார், அந்த கதையை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துல தெரிஞ்சுக்கலாம். ஒரு பெரிய மடாதிபதி இருந்தாராம், இந்த மடாதிபதி அவருக்கு அடுத்தது ஒரு பட்டம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாராம், யாராவது ஒரு சிஷியனை கூப்பிட்டு பட்டம் கட்டணுமோ, நிறைய சிஷியர்கள்லாம் உட்காந்துருந்தாலாம், அதில் ஒரு சிஷியனை கூப்பிட்டாலாம், இதில் யார் பட்டம் கட்டிக்கணும்னு ஆசைனாலும் ஒரு சிஷியன் கை தூக்கினா, நிறைய பேர் கை தூக்கினா, ஒரு சிஷியனை பார்த்து நீ என்னப்பா பண்ண போகிற, உனக்கு பட்டம் கட்டினா அடுத்த மடாதிபதி நீ தான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, சுவாமி நம்ம மடத்துக்கு நிறையா நிதிகள்லாம் தேவைப்படுது, அந்த நிதிகள்லாம் சம்பாதிச்சுக்கிறதுக்க நிறைய ஒரு அனுதான கூடலாம் பண்ண போகிறேன், அதுக்கு அந்த நிதியெல்லாம் வந்து திரட்டின்னு வர போகிறேன், அந்த நிதியை வச்சு நீ இந்த மடத்தை ஓட்ட போகிறேன், அப்பாப்பா நல்ல காலம் இதை யோசிச்சு உட்காந்து அப்படின்னாராம். இன்னொரு சிஷியனை கூப்பிட்டு நீ என்னப்பா பண்ண போகிற அப்படின்னா, வெறும் இந்த நிதி அப்பப்போ யாராவது கொடுப்பா கொடுக்கலாம், அப்புறம் நம்ம அவ கையில் நிற்க வேண்டியதாக இருக்கும், இன்னைக்கு கொடுப்பா நாளைக்கு கொடுக்க மாட்டா, நான் என்ன பண்ண போகிறேன், நிறைய புஸ்தகங்கள்லாம் பிரச்சாரம் பண்ண போகிறேன், நிறையா இதெல்லாம் ஏற்படுத்த போகிறேன், சாஸ்வதமான நிதி உங்களுக்கு ஏற்படுத்த போகிறேன், ட்ரஸ்ட் ஒன்று போட்ட போகிறேன், அந்த ட்ரஸ்ட்லேருந்து பேங்க்கில் போட்டு வந்துட்டு பா என்ன உயர்ந்த ஒரு தாட்டு, உட்காந்துக்கோ இவனோட வந்து பெட்டராக இருக்குது பார்த்துக்கலாம். இன்னொருத்த கிட்ட சொன்னாலும் அவன் சொன்னாலும் இந்த புஸ்தகம் அனுதானத்தை பற்றிலாம் அவன் இது பண்ணி பிரயோஜனம், கார்பரேட் எல்லாரும் ரீச் பண்ண போகிறேன், எல்லாரையும் போய் அவாவா இந்த ராஜா அந்த ராஜா இந்த இந்த கம்பெனி அந்த கம்பெனி எல்லாரையும் பிடிச்சி எல்லாருக்கிட்டையும் ஒரு ஒரு 100 வருஷம் கமிட்மெண்ட் ஒன்று வாங்க போகிறேன், அங்கேருந்து நிலத்தை வாங்கி போட்டு 99 வருஷம் லீஸ் போட்டு அதனோட இதில் இருந்து கொண்டு வந்திருக்கோம். பா என்ன இப்படி இன்னும் உச்சாத்திரமாக யோசிக்கிற உட்காந்து கொண்டாராம், இந்த ரசடன் மாதிரி ஒரு சிஷியன் இருந்தாலும் அந்த சிஷியனை பார்த்தாராம், அவன் கை தூக்கலை, இவர் அவனோட கையை தூக்கி விட்டார், ஒன்றாது அவருக்கு தெரியும் எழுப்பினாராம், உன்ன மடாதிபதி ஆக்கினாங்க என்ன பண்ணுவேன் அப்படின்னாராம். அவன் வீடுகளின் வெளியில் போனாராம், ஒரு பசுமாட்டி அவரோட கண்ணுக்குட்டியை கூப்பிட்டு வந்தானா, அந்த பசுமாட்டை ஒரு கம்பத்தில் கட்டினானா, வெயித்தாப்பில் இன்னொரு கம்பத்தில் அந்த கண்ணுக்குட்டியை கட்டினானா, கொஞ்சம் நேரம் நின்னானா, எல்லாரும் பார்த்துட்டு என்ன பண்ணிட்டு இருந்த அசத்து அப்படின்னு பார்த்துட்டு இருந்தானா, அந்த பசு கண்ணுக்குட்டி மா மா மான்னு கத்திட்டான் ஊட்டுறதுக்காக, அவன் அம்மா அவன் அம்மா கிட்ட போனோன்னு தவிக்கிறது நேராக அந்த கண்ணுக்குட்டியோட கட்டை அவுத்து விட்டான், ஓடி போய் அவன் அம்மா கிட்ட ஊட்டிட்டு அந்த கண்ணுக்குட்டி, பகவான் அங்க இருக்கான், ஜீவாத்மா தவிக்கிறது தவிக்கிறது அங்க போய் சேரணும், தவிக்கிறது அந்த தவிப்பை தெரிஞ்சுட்டு அந்த கட்டை யார் அவிழ்த்து விடுறாளோ அவர் தான் குருநாதர், பகவான் கிட்ட போய் சேர்த்து விட்டுறவர் தான் குருநாதர். சாதாரண விஷயங்கள் நம்ம போய் கேட்டுடும், ஜாதகத்தை காமிக்கிறோம், கல்யாணம் நடக்குமான்னு கேட்குறோம், நல்லா இருக்குமான்னு கேட்குறோம், இதெல்லாம் கேட்டு இதெல்லாம் பண்ணக்கூடியவரும் குருநாதர் தான், இந்த உலகத்துக்கு தேவைப்படுறதுலாம் குருநாதர் தேவைப்படுறதுதான், ஆனால் யார் ஒரு ஜீவாத்மாவோட தவிப்பை தெரிஞ்சுண்டு அந்த தவிப்பை எடுத்துண்டு பகவான் கிட்ட சேர்த்து விடுறாரோ அவர் குருநாதர், அவருக்கு தான் குருநாதராக இருக்கக்கூடிய ஒரு தகுதி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அசத்து மாதிரி இருந்தவனை பட்டம் கட்டினார். சொல்கிறான், நான் பிரபத்தி பண்ணினேன்றதுனால என்ன நீ என்ன நீ வந்து காப்பாற்றணும்னு நான் சொல்லலை, ஏன்னா பிரபத்தி பண்ணுறது கூட சில சமயம் நம்மளுக்கு அகங்காரம் வந்துமா, நான் பிரபத்தி பண்ணிட்டேன் அவன் அப்படி சொல்ல பசுவாச விமோக்ஷனாய் என்னமோ தாங்க முடியல பகவான், என்னால் ஒட்டி இருக்க முடியல, தயவு செஞ்சு என்னை வந்து ஒரு கண்ணுக்குட்டி அம்மா கிட்ட வந்து சேரணுன்ற மாதிரி வந்து சேர்த்துருக்கும் அப்படின்றான். பகவான் அப்பயே இறங்கலை, பகவான் கேட்குறாரா சரிப்பா நீ அப்படி கேட்டுட்ட நான் எப்படி அதை கொடுக்க முடியும் உனக்கு, முக்தாயம் மாத்திய ஒன்று ஒன்று போடுறாங்க சேர்ந்து, நீ முக்தன் இல்லையா, நீ பத்தன் இல்லையா, நான் பத்தனாச்சே, இவெல்லாம் பத்தப்பட்டிருக்காளே, முன்னாடி சொன்னாலே பசுபாட்சம் விமோக்ஷனாய் கட்டி போட்டிருக்காளே, பந்துக்கள்லாம் சேர்த்து கட்டி போட்டிருக்காளே, அந்த பசுங்க குட்டியை பந்துக்கள்லாம் சேர்ந்து அம்மாவை கட்டி போட்டிருக்காளே,
அந்த மாதிரி கட்டப்பட்டவனிலே பத்தன் இல்லையே நீ நீ முக்தன் எப்பவுமே முக்தன் முக்தனா இருக்கிறவனால தான் பத்தனை இது பண்ண முடியும் சுதந்திரமா இருக்கிறவனால தான் கட்டை உழுத்த முடியும் ஒருத்தன் கட்டி போட்டிருக்கான் அவன் தானே தன்னோட கட்டை விட்டு வச்சு வந்து அழுக்க முடியுமா இவன் முக்தன் நீ முக்தாய உடனே சொல்றான் சரி நான் முக்தன் தான் ஆனா நான் எவ்வளவு பேரை தான் பார்ப்பேன் எனக்கு வந்து ஒண்ணும் யாரெல்லாம் வந்து வந்து காப்பாத்தணும்னு தெரியல நமோ அலையாய் உனக்கு தெரியாதவா யாராவது இருக்கானோ உனக்கு போய் தெரியாதுன்னு சொல்ல முடியுமா நமோ அலையாய நீ எப்பவுமே பாக்குறது இல்லையா எப்பவுமே எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கிறது இல்லையா அப்படின்னு அழகா சொல்றார் சுவாம் சேன சர்வ தனுபுரன் மனசு பிரதீத பிரத்யக் திருஷே அப்படின்றார் எப்படிப்பா நான் எல்லாரையும் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பகவான் கேட்கிறான் எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம் நீ என்ன சொல்ற சம்பிரதாயமா சொல்ற நமோ அலையாயன்னு சொல்ற அப்படின்னா இல்ல சுவாமி எல்லாருக்குமே சுவாம் சேன சர்வ தனுபுரன் மனசு பிரதீத பிரத்யக் திருஷே எல்லாருடைய மனசுக்குள்ளேயும் மந்திராத்மாவா உட்காந்து எல்லார் பண்றதையும் சாட்சி மாத்திரமா பார்த்துட்டு இருக்கே நீ உனக்கு யாரையாவது தெரியாம இருக்க முடியுமா இப்ப நம்ம இந்த ரிவர்ஸ்ல படிக்கணும் ஸ்லோகம் எல்லாருடைய அந்தராத்மாவா உட்காந்து இருக்கியே ஒரு ஒருத்தர் மனசுல இருக்கியே அந்த மனசுல இருக்கிறச்சே அவனை தெரியாம இருக்குமா அவனை தெரியாம இருக்கிறச்சே உன்னால முக்தி கொடுக்காம இருக்க முடியுமா ஏன் அவன் மனசுல நினைச்சுட்டான் ஏங்கிறான் பசுபாச விமோக்ஷனாய அப்படின்னு சொல்லிட்டு அவன் மனசுல பிரபத்தி பண்ணா அப்படின்றது உனக்கு தெரியும் அந்த மாதிரி இருக்கக்கூடியவாளுன்னு தெரியும் அப்படியே ரிவர்ஸ்ல மாத்திரன்றது ரிவர்ஸ்ல பாத்துக்கணும் அந்த அழகான எல்லார் மனசுக்குள்ளேயும் நீ இருக்கியே அதுக்கு எனக்கு சக்தி இருக்கோ அப்படின்னு கேட்கிறான் பகவான் பகவதே அப்படின்றான் உடனே அப்படியா அந்த மாதிரி கூட ஒருத்தனால இருக்க முடியுமா அப்படின்றான் பிருகத்தே எவ்வளவு அழகான வார்த்தை மாத்ரி பிரபன்ன பசுபாச விமோக்ஷனாய முக்தாய பூரி கருணாய நமோ அலையாய சுவாம்சேன சர்வத்தரு மனசி பிரதீத பிரத்யக்ஷே பகவதே பிருகத்தே அப்படின்னா பகவான் வந்து ஸ்டில் சரிப்பா இதெல்லாம் இருக்கு நான் வந்து உன்னை காப்பாற்றணும் அப்படின்றதுக்கு முக்கியமான ஒரு காரணம் சொல்லி பார்ப்போம் அப்படின்னு கஜேந்திரனுடைய டெஸ்ட் பண்ணி பார்த்தா பூரி கருணாய அப்படின்னு இதெல்லாம் பண்ணேனே வந்து காப்பாத்துன்னு சொல்லல உன்னோட கருணையாலே என்ன வந்து காப்பாற்று பூரி கருணாய அந்த கருணை இல்லைன்னா நம்மளாம் எங்க போச்சு அந்த கருணை இல்லைனா இப்படி வந்து உட்கார முடியுமா யாராவது நினைச்சுட்டு முடியுமா இப்படி வந்து உட்கார முடியும் யாராலையாவது சொல்ல முடியுமா நான் நாளைக்கு பண்டிகைவரம் போயிட்டு வந்து அவன் கருணை இல்லைன்னா எப்படி நம்மளால இந்த மாதிரி வர முடியும் அந்த கருணை பெரியவாள்லாம் ரொம்ப ஆச்சரியமா சொல்றா அதெல்லாம் நம்ம மனசுல வாங்கிட்டு எவ்வளவு நடைமுறைப்படுத்த முடியுமோ முடியும் பகவானை நினைச்சுக்கிறோம் இல்லையோ பகவான் நேர்ல வந்தேன்னு பார்க்காத அவன் கருணையை ஒரு க்ஷணம் மனசார ஸ்மரணம் பண்ணி நிப்பா சத்தியமா வந்து குரு பொழுது நிறுத்து முன்னாடி சரி ஏதோ ஆச்சாரியெல்லாம் சொல்லுவா அவனோட கருணைக்கு நமஸ்காரம் அவனை விட்டுடுங்க அவனோட கருணைக்கு நமஸ்காரம் பூரி கருணாய நமஸ்தே அப்படின்றா எல்லாத்தையும் நமஸ்கரோமி நமஸ்கரோமி நமஸ்தே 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 நமஸ்தேன்னு அப்பேற்பட்ட ஒரு இன்னும் பெரிய ஸ்லோகம் ரொம்ப அழகான ஸ்லோகம் இந்த ஸ்லோகத்தை வந்து நித்திய பாராயணம் பண்ணக்கூடிய என்னால் என்ன சொல்ல முடியும்னா அவள் வந்து பகவானோட கருணைக்கு பாத்திர மாட்டா இல்லைன்னா அதை பண்ண முடியாது அப்பேற்பட்ட ஒரு ஸ்லோகத்தை பண்ணுறா நமக்கு அவகாசம் இல்லைன்றதுனால கொஞ்சம் அவசரமாக பார்த்துக்கிறோம் அப்பேற்பட்ட ஸ்லோகத்தை பண்ணுறா இந்த ஸ்லோகத்தை பண்ணவுடனே இவன் வந்து எல்லாத்தையும் அழகா விவரிக்கிறான் இல்லையா இப்படி இருக்கிறவரே இப்படி இருக்கிறவரே இப்படி இருக்கிறவரே இப்படி இருக்கிறவரே வாங்கோ அப்படின்னு சொல்றா இல்லையா அப்ப யார் வேணாலும் வரலாமே இங்கதான் நிர்ணயம் ஆகுது பகவானோட ஸ்ரீஹரி அப்படின்ற பகவான் தான் சர்வ காரண காரணம் அவன் தான் சர்வஸ்வரூபம் அவன் தான் ஆதி அவனுக்கு மேற்பட்டவன் யாரும் கிடையாது இத்தனை விசேஷங்களும் பாதி பாதி கொஞ்சம் கொஞ்சம் நிறைய தேவதைகளுக்கு இருந்தாலும் இத்தனையும் இருக்கிற ஒரே ஒருத்தன் ஸ்ரீஹரி அப்படின்றது நிர்ணயம் ஆகுது ஏன் அப்படி நிர்ணயம் ஆகுது அப்படின்னா எல்லா விதமான தேவதைகளும் இந்த இந்த ஸ்லோகத்தை கேட்டுருக்கா எல்லா விதமான தேவதைகளும் சொல்லிட்டு இருக்கா அவ எல்லாரும் சொல்றா சுக்கர் சொல்றார் இந்த இடத்துல கஜேந்திரனோட சுத்தி முடியுது சுக்கர் சொல்றார் ஏவம் கஜேந்திரம் உபவர்ணித்த நிர்விசேஷம் பிரம்மாதயோ விவிதலிங்க விதாபிமானஹாம் நைதே ஏதோ பசர்ஷ்ருபுர் நிகிலாத்மகத்வாத் தத்ரா அகிலமரோமயோ ஹரிர் ஆவிராசீத் அப்படின்றார் அவர் அதுக்கு மேல சொல்றார் இந்த ஸ்தோத்திரத்தை சஹ சஹ சம்ஸ்துவத்பிஹி அப்படின்றார் எல்லா தேவதைகளும் சந்த சொல்லி சொல்ற மாதிரி இந்த ஸ்லோகத்தை சொன்னார் ஏன்னா அவெல்லாம் தெரிஞ்சுட்டா இதுக்கான அதிகாரி நாம் கிடையாது
பிரம்மா கேக்குறார், ருத்ரன் கேக்குறார், இந்திரன் கேக்குறான், அருணன் கேக்குறான், அக்னி கேக்குறான், எல்லாரும் இந்த ஸ்லோகத்தை கேக்குறா. இவன் சொன்ன அத்தனை குவாலிஃபிகேஷன் அவங்களுக்கு அப்ளை பண்ணி பாக்குறான். இது நானும் இது நானும் இருக்கிறான். யாராவது ஒருத்தரம்ல வந்து இங்க உட்காந்து ஏ கிருஷ்ணா இங்க வா அப்படின்னா சரி எழுந்து வந்துடலாம். அழகா நெட்டையா குட்டையா நீட்டா இருக்கிறாரே அவரே வாங்க அப்படின்னா ஒண்ணு பரிசோதிச்சு பார்த்துப்போம் போது நம்ம நெட்டையா குட்டையா சிவப்பா இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எல்லாரும் தங்களை பரிசோதிச்சு பார்த்துட்டு இருக்கா. இவர் சொல்ல அத்தனையும் இருக்கான்னா ஒரு நாலஞ்சு குணம் இருக்கோம் நம்மளதான் சொல்ற அப்படின்னு வேற வார்த்தை போட்டுருவாங்க. அவ சொல்ற பிரம்மா பாக்குறாரு சொல்றானே இதெல்லாம் நம்பதானோ அப்படின்னா அதுக்குள்ள வேற வார்த்தை போட்டுற ருத்ரனுக்கு போயிருந்து எல்லாரும் பாத்துட்டா இது நம்மளுக்கு இல்லைன்னு தெரிஞ்சுட்டா உடனே அழகா சொல்றா இப்பேற்பட்ட ஒரு ஸ்லோகத்துக்கு உரியவன் வேற யாரோ நான் இல்லை அப்படின்னா அவ தெரிஞ்சுட்டா மாதிரிக்குன்னு தங்களை எடுத்துட்டா எல்லாரும் சேர்ந்து அழகா சொல்லுவார் பிரேமேனா கஜேந்திரன் முதல கால் முதல வாயில மாட்டின்ட்டு சொன்னானா இவா முதல வாயில மாட்டிக்காம சொன்னானா அழகா எல்லாரும் சேர்ந்து சந்த சொல்லி திருவு சொல்லி சொல்ற மாதிரி இவன் சொல்ற அந்த ஸ்லோகத்தை எல்லாரும் சொன்னா இந்த ஸ்லோகத்துக்கு உரியவன் யார் வரப்போறா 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 அப்படின்னு பார்த்துட்டு இருக்கா. யார் வந்தா அப்படின்னா தம் தத்வத் ஆர்த்தம் உபலப்ய ஜெகன் நிவாசம் ஸ்தோத்ரம் நிஷம்ய த்விஜை சக சம்ஸ்துவத்விஹி. யார் வந்தா சந்தோபயேன கருடேன சமுக்கியமான சக்ராயுதோ அபயக்யமாத் ஆசுயதோ கஜேந்திர. பகவானுக்கு எப்பேற்பட்ட ஒரு இது இருந்ததுன்னா அவன் என்னத்தை சொல்லி கூப்பிட்டோனோ அப்படி வரல. இத்தனை நேரமா அவன் சொல்லிட்டு இருந்தான், நிர்விசேஷமா சொல்லிட்டு இருந்தான். ரூபத்தை சொல்லல, நாமத்தை சொல்லல, குணத்தை சொல்லல, தத்துவத்தை மட்டுமே சொன்னான். இப்படி யாரோ இப்படி யாரோ இப்படி யாரோ இப்படி யாரோ இப்படி யாரோ அப்படி வர வேண்டியது தானே. அவன் இவன் சொல்றான் ரூபமே இல்லை அப்படின்றான். அங்கிருந்து அழகான ஒரு ஸ்ரீஹரியோட ரூபத்தை சதுர்புஜத்தை வச்சுட்டு அழகா தன்னோட நீலமேக சாமணனா பீதாம்பர தாரியா அழகான ரத்த கண் கிரீடத்தோட மணி மாலைகளோட கங்கணங்களோட இடுப்புல அழகான ஒரு உத்தியானத்தோட கால் சலங்கைகளோட அழகா வந்து இங்க நிக்கிறான். ரூபமே சொல்லலை, நாமமே சொல்லல, ஸ்ரீஹரி அப்படின்ற நாமத்தை மட்டும் இல்ல சஹஸ்திர நாமத்தை வச்சுன்னு வரான். எப்படி வேணாலும் கூட கூட என்ன அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இந்த சுக்கர் வந்து அவரோட வார்த்தைகளை நம்ம கவனிக்கணும் அப்படின்னு ஆச்சாரியா ஒன்னொன்னுக்கு ஒரு அழகான வார்த்தை போடுறாரு. இதெல்லாம் நம்ம சொன்னோம்னா இது சும்மா கதை விட்டுட்டு இருக்காரு. இவன் கூப்பிட்டது வேற, இங்க வந்தது வேற. இங்க ஏ பிளஸ் பின்னு இருக்கு, இங்க டி பிளஸ் ஈன் இருக்கு, ரெண்டும் வேற வேற. இவர் சும்மா தான் அவர் ஈக்குவல் போட்டுக்கிறார் நடுவில் அப்படின்னு சொல்லுவாள். ஐயோ சந்தோமயேன கருடேன அப்படின்ற வேதஸ்வரூபியான கருடன் மேல உட்காந்து வந்தார். என்ன தெரியுது இதுலன்னா வேதம் அதை நிரூபணம் பண்றது. யார் அக்ஷரமாய் அநாமமாய் அச்சித்தியமாய் அரூபமாய் அநாமமாய் அப்ரேமே வஸ்துமா வஸ்துவா இருக்கானோ அவனுக்கே நாமம் ரூபம் குணம் நீலை எல்லாமே அவனுக்கே இருக்கு. ரெண்டு பேரும் ஒண்ணுதான். இது இவனோட ஸ்வரூபம், இது இவனோட லீலை. அந்த லீலை நம்மளுக்காக இருக்கு. அக்ஷரமாய் அரூபமாய் இருந்தானா அவனை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு இருந்தாலும் ஒரு ரூபத்தை தெரிஞ்சுக்கிறான். நம்ம என்னத்தை சொல்லி கூப்பிடுறது, தஸ்மை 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 நம்மளால கூப்பிட்டுருந்தா ரொம்ப சித்தத்துக்கு கூட ஒண்ணுமே புரிய மாட்டேங்கிறது. மனசுக்கு எங்கிறது புரியும், அழகா நாராயணா கோவிந்தா அச்சுதா அனந்தா முராரி அப்படின்னா தான் நம்மளால கூப்பிட முடியுது. அதனால ஒரு நாமத்தை வச்சுருந்தான், இவ்வளவு அழகான வர்ணனை வச்சுட்டு இருந்தாதான் நம்மளுக்கு அழகா மனசுல பதியுது. இல்லைன்னா நம்ம மனோலயம் ஏற்பட மாட்டேங்கிறது. மனோலயம் எங்கெங்கெல்லாம போறது இல்லையா, இப்படி ஒரு ரூபம் இருக்குன்னா அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் மனோலயம் ஏற்படாம இருக்கு. அதுக்காக ரூபத்தை வச்சுக்கிறானா, இவ்வளவு லீலைகளை ஏன் பண்றா அப்படின்னா இந்த லீலைகளால் தான் நம்மளை உத்தாரணம் பண்ண முடியும்ன்றதான் லீலைகளை பண்றான். இது அத்தனையும் வேதத்துல சொல்லிருக்கு. அதனால வேதமே சொல்றது நிர்குணமும் சகுணமும் ஒண்ணுதான்ப்பா, பெருசா இதுக்கு வித்தியாசப்படுத்திடாத. ஒன்னு அவனோட சுரூபம், இன்னொரு பக்த சம்ரக்ஷணார்த்தத்துக்காக அவன் எடுத்துக்கக்கூடிய ஒரு நிலைமை அப்படின்றத அதேதான் பகவத்கீதையில சொன்னான். அவ்வக்தம் வக்தமா பண்ணும், அவ்வக்தமா இருக்கிறோம் தான் வக்தியா வரா. அந்த வக்தி அலையறது, அந்த வக்தி எதுக்காக அலையறது என்னன்னு சொல்றார் கிருஷ்ணலீலையில சொல்றார். இப்படி ஒரு கிருஷ்ணன்னு சொல்லலையா, இப்படி ஒரு வக்தி தெரியறதுங்க. அந்த வக்தி என்ன பண்றது, உத்தாரணம் பண்ணுவேன், கிருப்பா பண்ணுவேன், கருணை பண்ணுவேன் அப்படின்னே தெரிஞ்சுட்டு இருக்கு. அந்த வக்தி அந்த மாதிரி வந்ததுனால சந்தோமையேன கருடேன அப்படின்றார். அந்த வேதஸ்வரூபியான கருடன் மேல ஏறி உட்காந்து பகவான் வந்து சொல்றான். நேரா வந்து வந்த உடனே அழகா இந்த கஜேந்திரன் அந்த அந்த படத்துல இருக்கிற ஒரு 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 தாமரை எடுக்கலாம். இப்பதான் கஜேந்திரன் சொல்றான், நாராயணா அகில குரு பகவன் நமஸ்தே அப்படின்றான். நாராயணா அகில குரு பகவன் இத்தனை நேரம் சொல்றா தஸ்மை தஸ்மை தஸ்மைனா என்னெல்லாமோ சொல்லிட்டுதான். அவரை பார்த்தவனே தெரிஞ்சுட்டு நாராயணோ அகில குரு பகவன் நமஸ்தே அப்படின்னு நமஸ்காரம் பண்றான். ஒரு தாமரை எடுத்து கொடுக்கிறான்.
உடனே பகவான் சக்கரத்துல இருந்து நக்கரத்தை அடிச்சா உடனே அந்த கந்தர்வன் அவனோட சுரூபத்துக்கு அடையறான். பகவான் உடனே கஜேந்திரனை பாக்குறான். இப்பேற்பட்ட ஒரு ஸ்துதி அவன் பண்ணாமல் இல்லையோ, அந்த ஸ்துதியிலேயே கேட்டுக்கிறான், என்ன வந்து காப்பாத்து காப்பாத்து காப்பாத்துன்னு கேட்கறான். எங்கிருந்து காப்பாத்துன்ற அவன் கேட்கல, யானை கிட்ட இருந்து காப்பாத்துன்னு கேட்கல, சம்சார சாகரத்துல இருந்து காப்பாத்துன்றான். ஏன் காப்பாத்தணுன்றதுக்காக தான் நம்ம பார்த்தோம். அந்த காப்பாத்துல உடனே பகவான் என்ன பண்ணா, அவனோட கரஸ்பர்ஷத்தை புடிச்சுட்டான். பகவான் தன்னோட கைய கொடுத்தான். அந்த கைய பகவான் கஜேந்திரன் தும்பிக்கையார புடிச்சான். உடனே அவனுக்கு யான ஸ்வரூபம் நீங்கி அவனோட மனுஷ ஸ்வரூபம் வந்து உடனே நாராயண பார்ஷத ஸ்வரூபமும் வந்துருக்கு. தன்ன மாதிரியே சந்து சக்கரம் சதுர்பிலும் கொடுக்குறான், தன்ன மாதிரியே ஆக்கிக்கிறான் பகவான். அப்படிதான் முக்தி கொடுக்குறவா எல்லாருக்கும் அப்படிதான் கொடுப்பான் பகவான். நேத்துக்கே அஜாமண சரித்திரத்தில் பார்த்தோம், அந்த அந்த ஸ்வரூபத்தை கொடுத்தான். அப்படியே சங்கத்தை ஊதிண்டே உத்வானம் பண்ணிண்டே கஜேந்திரன் தன்னோட லோகத்துக்கு எல்லா கைதாப்புலையும் தானே நேர கூட்டிட்டு போறான் அப்படின்றது கஜேந்திர உபாக்கியானம். இது பரஸ்ருதி பகவானே சொல்றான். பகவான் சொல்றான் துவாம்ச மாம்ச அப்படின்றான். இந்த ஒரு அற்புதமான ஒரு உபாக்கியானத்தை யார் காலங்காத்தால முதல் நினைவு அவளுக்கு வரத்துக்கு முன்னாடி இந்த உபாக்கியானத்தை நினைச்சுண்டு துவாம்ச மாம்ச உன்னையும் என்னையும் நீ பண்ண ஸ்லோகத்தையும் நீ எந்த சரஸில் எந்த குளத்தில் நின்று அந்த குளத்தில் சொல்ல அந்த சரஸையும் நான் ஓடி வந்த விதத்தையும் உன்னை காப்பாற்றினத்தையும் யார் நினச்சிக்கிறாளோ அவளுக்கு அந்திம காலத்தில் உன்னை எப்படி நான் வந்து ரட்சணம் பண்ணனோ அதே மாதிரி நான் வந்து ரட்சணம் பண்ணி உனக்கும் அதே நாராயண சவாலுக்கு அந்த நாராயண ஸ்வரூபத்தை கொடுத்து பாஷத ஸ்வரூபத்தை கொடுத்து அந்த க்ஷணம் மோட்சத்துக்கு கூட்டின்னு போவேன் பகவான். அழகாக பரஸ்ருதி அவனே சொல்கிறான். பகவான் சொன்ன பரஸ்ருதி வீணாக போகுமா? ஆனால் தான் வந்து எந்த விதத்துல காப்பாத்தினானோ அப்படின்னு பகவான் சொன்னா இல்லையா, அதுக்கு ஆழ்வார் வியாக்கியானம் பண்றார், வேதாந்த தேசிகர் அழகா வியாக்கியானம் பண்றார். அவர் சொன்னார் இந்த மாதிரி வந்து இவனை காப்பாத்தினானே அந்த காப்பாத்துறத நினைச்சுக்கோங்கன்னு சொல்லல. தேசிகர் சொல்றார், வேதாந்த தேசிகர் சொல்றார், பகவானுக்கு ஒரு நமஸ்காரம்னு சொல்லல, அவன் வந்த வேகத்துக்கு நமஸ்காரம். அப்படி ஒரு வேகமா வந்தான் பகவான். இவன் இவன் உடனே கூப்பிடுறான்னு வெயிட் பண்ணா சொல்லி முடிக்கட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணலையா, உருந்தடிச்சுன்னு ஓடி வரான். ரசமா சொல்றவா சொல்லுவா, இதெல்லாம் நம்ம உடனே இப்படி நடந்துதான் கேள்வி கேட்டுட்டு கூடாது. அவன் பகவானும் தாயாரும் மகாலட்சுமி தாயாரும் சொக்கட்டா விளையாடிட்டு இருந்தானோ, ரெண்டு பேரும் தன்னோட எழுந்து போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவனோட பீதாம்பரத்தையும் அவளோட முந்தானையும் முடிச்சு போட்டுட்டு இருந்தானா. இவன் கூப்பிடுறான், உடனே லபுக்குன்னு எழுந்து ஓடி வரான். கருடன் வந்து கருடனே ரெடியா இல்லை, தாயார் அப்படியே உருந்தடிச்சுன்னு ஓடி வரான். இவளோட ஸ்ரீவத்சத்தோட தான் வரான். நீங்களாவோ அவ்வளோ உட்காந்துருக்கா இங்க. ஸோ கஜேந்திரனுக்கு பகவான் மட்டும் வந்தான் இல்லை, ஸ்ரீஹரி ஸ்ரீயை விட்டு தனியாகவே இருக்கிறது இல்லை, அந்த ஸ்ரீயும் சேர்ந்து வந்தால் அப்படி ஒரு வேகத்துக்கு வந்தானோ அந்த வேகத்தை நினைச்சுக்கிறேன். அந்த வேகம் தான் அப்படிலாம் தேவைப்படுது. நம்ம பாட்டுக்கு இவனுக்கு உபாசனை பண்ணிட்டு அடுத்த நாள் வரான் அப்படின்னா அதுக்குள்ளே ஏதாவது நடந்துட்டு என்ன பண்றது, அந்த வேகம். அதனால அதையும் நினைச்சுக்கணும். பகவான் வந்த கதி, பகவான் அந்த ஸ்திதி, பகவான் அந்த ரூபம் எல்லாத்தையும் நினைச்சுக்கிற வாழ்க்கை உடனே உத்தாரணமாகும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உபாக்கியானம் கஜேந்திர ஸ்துதி அப்படின்றது. அந்த கஜேந்திர ஸ்துதி அஷ்டமஸ்கந்தத்தில் முடியறது. அதுக்கு மேலே அவர் நிறையா விஷயங்கள்லாம் சொல்லிட்டே வந்து அமிர்த மதனம் அப்படின்ற ஒரு அழகான ஒரு ஒரு லீலையை சொல்கிறார். இந்த அமிர்த மதனம் நம்மளுக்கெல்லாம் நிறைய தெரிஞ்சது தான், அதனால சங்கிரமாக பார்த்துட்டு மேலே சில லீலைகள்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறதுனால இதை கொஞ்சம் சங்கிரமாக பார்த்துப்போம். அமிர்த மதனம்ன்றது தெரிஞ்சது தான், ஒரு சமயம் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஒரு பெரிய சண்டை வந்துடுறது. ஒன்று தேவர்கள் அசுரர்கள் தேவர்கள் போகிறா பகவான் கிட்ட க்ஷீராபதியில் போய் பிரபத்தி பண்ணுறா. உடனே பகவான் சொல்கிறான், உங்களுக்குலாம் வந்து அசுரர்களோட சண்டை போடுறதுக்கு உங்களுக்கு பலம் இல்லையா, அந்த பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமிர்தத்தை நாங்கள் கடத்தி எடுத்து கொடுக்குறேன் அப்படின்றான். அதுக்கு பகவான் சொல்கிறான், உங்களால் மட்டும் அது முடியாது, அசுரர்களோட சந்தி பண்ணி அவாரியம் கூட்டின்னு வாங்கப்படுறா. அப்போ அசுரர்களுக்கு மகாபலி சக்கரவர்த்தி தான் பிரகலாதனோட பேரன், அவன்தான் அவளுக்கு ராஜா, போய் சந்தி பண்ணுறார், எல்லாரும் வாங்குவோம், நம்ம எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கலாம், என்ன வருதோ ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றா. அமிர்த உடனே போய் இது பண்ணுறா, பகவானே வரான். அதுக்கு இவா அந்த மந்திர மலையை எடுத்துன்னு வந்து வைக்கிறா. அதுக்கு ஒரு விக்னம் வந்துடுறது, அது உள்ள அரைச்சிடுறது, பெரிய மந்திர மலை வேறுவோட 100 மடங்கு அப்படின்றார். அது விக்னம் வருது, பகவானே உடனே கூர்ம ரூபியாக வரான். வந்து அவனே தன்னோட முதுகில் அந்த மந்திர மலையை நிறுத்திக்கிறான். யோசிச்சு பாருங்க, ஒரு கூர்மம் அப்படி நிற்கிறது, பெரிய மந்திர மலை நிற்கிறது அப்படின்னா அது பேலன்ஸ் தவறி இப்படி இப்படி ஆகும் இல்லையோ. அவனே அஜித்தன் அப்படின்னு ஒரு அவதாரம் பண்ணி அது மேலே பிடிச்சிக்கிறான். பகவானே தான் வரான். என்ன சொன்னான், நீ உங்களுக்கு அமிர்தம் கொடுக்குறேன்னா, ஆனால் பகவானே தான் வரான். அவனே கூர்மஸ்வரூபி ஆறான், அவனே அங்கே நிற்கிறான், அது உழற மாதிரி இருக்குது, அவனே அதை அஜித்தனா நின்று பிடிச்சிக்கிறான்.
அவனே உடனே வந்து வாசுகியை கூட்டி வரான். வாசுகிய ரெண்டு பக்கத்தாலும் கடையராவா பகவானுக்கு வந்து உடனே எப்படி இருக்கணும் அவங்களுக்கு பெரிய மந்திரங்கள்ல நான் காட்சி உடனே பார்ப்போம் போல வரைஞ்சி பார்க்கறதுல இத்தனை ஒரு ஆமை அதனோட ஒரு ஓடு பெரிய மலை அது மேல ஒரு கை பகவானுக்கு அது வந்து ஒரு குட்டி ஒரு தெளிஞ்சிருப்ப மாதிரி இருந்தது. வாசுகியை வச்சு கடையராவா வலிக்கணும் போலயோ பெரிய மலையை கடையரா அழகா சொல்றா இந்த குழந்தை எல்லாம் நம்ம மடியில போட்டுட்டு அப்படியே ஆட்டின் இருந்தா அதோட முதுகு அப்படியே சொரிஞ்சு விட்டா அது அப்படியே அந்த சுகத்தை தூங்கும் போலயோ அந்த சுகத்துல இருக்கான் பகவானுக்கு குரட்டே வந்துருக்கும் அந்த தூக்கத்துல அழகா அந்த மாதிரி படுத்துக்கிறான். அந்த மந்திர மலையை வச்சுருக்கான் அந்த கடைஞ்ச உடனே முதல் முதல்ல அதுல இருந்து ஹாலாகால விஷம் வந்து முன்னாடியே பகவான் சொல்றான் இதெல்லாம் நீங்க பண்ணலாம் பகவான் சொல்றான் பாருங்க துவந்தங்கள்ன்றது இருக்கு உங்களுக்கு சுகம் போகணும்னா அதுக்குன்னு உண்டான துக்கம் ஒன்று போகணும் ஒழுங்கா போய் மோட்சம் கேட்டுக்கிட்டு எங்களுக்கு அசுரால ஜெயிக்கணும்னு கேட்டா உனக்கு அமிர்தத்தை கொடுக்குறானா அமிர்தத்தை கூட விஷமம் வரும் துவந்தங்களை பார்க்கணும். ஆச்சாரம் எல்லாம் சொல்ற துவந்தங்களை பார்க்கணும் சுகம்னு பார்த்தா துக்கத்தை பார்க்கணும் ஒரு ஒரு உஷ்ணம் அப்படின்னு பார்த்தா சீத்தத்தை பார்க்கணும் வெயில் அப்படின்னு பார்த்தா ஒரு சந்திரனை பார்க்கணும் அக்னியை பார்த்தா சந்திரனை பார்க்கணும் எல்லாமே எல்லா நேரத்திலயும் ஒரே மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா இதெல்லாம் கர்மாக்கு உட்பட்டது உனக்கு இதெல்லாம் வேணாம் பண்ணா துவந்தத்துக்கு வெளியில போ ஆத்மாவை பிடிச்சிக்கோ பகவான பிடிச்சிக்கோ எனக்கு சுகமோனு துக்கம் ஒண்ணுனா இங்க உள்ளதா உட்காந்துக்கணும் அது மாதிரிதான் இவாளு கிட்ட சொல்ற அழகா தேவர்கள் போய் கேட்டுக்கலாம் இல்லையோ பகவான் கிட்ட கீராத்தில போனா நம்மளுக்கு எல்லாம் என்ன தோணும் பகவானே மோட்சத்தை கொடு அட்லீஸ்ட் குரு குரு குருவோட கைங்கரத்தை கொடுங்கன்னு நேற்று பிரகலாதம் கேட்ட மாதிரி கேட்டுட்டு தோணும் அமிர்தம் ஓணும் கேட்டோம் பகவான் சொன்னா அமிர்தம் ஓணுமா விஷம் இருக்கும் முன்னாடியே சொல்லிட்டான் விஷம் வந்தது ஆனா இவாள்லாம் பரமேஸ்வரனோட ஸ்திதியை நம்ம பார்க்கணும். பரமேஸ்வரன் அழகா வந்து அது அந்த ஆளாக விஷம்ன்றது எப்படி அந்த ஆளாக விஷத்தை அப்படியே உள்ள இறக்கின்றார். பார்வதி தேவி அவனோட கழுத்தை பிடிச்சிட்டார் நீலகண்டன்னு பேரு அழகா ஆச்சாரியெல்லாம் வியாக்காரம் பண்றா. பார்வதி தேவி அந்த பிடிச்சதுக்கான காரணம் உள்ள போய் விஷம் அவர் அஃபெக்ட் பண்ணுமோன்றதுக்காக இல்லையா ருத்ரன் தன்னோட திருவயத்துக்குள்ள இந்த உலகத்தையே நம்ம எல்லாரும் தாங்கிட்டு இருக்கான் நம்மளாம் ருத்ரனோட திருவயத்துக்குள்ள உட்காந்துருப்போம் அந்த திருவயத்துக்குள்ள இருக்கிற ஜீவன்களுக்கு இந்த விஷம் இறங்கிட கூடாதுன்றதுனால பார்வதி அதனாலதான் அம்பாள் அம்மான்னு சொல்றோம். இந்த உலகத்துக்குள்ள நம்மளுக்கு காப்பாற்றக்கூடிய யார் அப்படின்னா அம்பாள். அம்பாள் என்ன பண்றா ஜீவன்களுக்கு எப்பவுமே ஹிதம் மட்டும் பண்ணணும் அப்படின்றதுனால அழகா இந்த இடத்துல பிடிச்சிக்கிறான். நீலகண்டன் ஆறார் அங்கிருந்து ஒரு ஒரு வஸ்துவா அழகான வஸ்துக்கள்லாம் வருது ஐராவதம் வருது ஒரு அழகான குதிரை வருது அங்கிருந்து முதல்ல வந்து இவர் சந்திரன் வரார் சந்திரனுக்கு அப்புறம் மகாலட்சுமி வரார் மகாலட்சுமி அந்த இடத்துல இருந்து அழகா வரார் அதனாலதான் சந்திர சகோதரியின் பேர் அவளுக்கு. அந்த இடத்துல இருந்து க்ஷீர சமுத்திரநாத தனி தனியாம்னு சொல்கிறோம் போது அம்பாள் தாயார் தாயாரிலிருந்து வரா தாயார் வந்த உடனே எல்லாரும் அவள்கிட்ட அழகில் அப்படியே சொக்கி போறா. இவன் யாரை தேர்ந்தெடுக்க போறான்னு பார்க்குறா தாயார் யாரை தேர்ந்தெடுப்பான் அவளை அபேட்சையோட பார்க்குற வழியாக தேர்ந்தெடுப்பான். யாருக்கு அபேட்சையே இல்லாமல் ஒருத்தர் இருக்கானோ அவனை பார்த்தா பகவான் மட்டும்தான் அபேட்சை இல்லாமல் இருப்பான். ஏன் அவன் தனக்குத்தானே தித்திக்கிறான் இன்னொன்று அவனுக்கு தேவையில்லை அவன் தனக்குத்தானே அவனுக்கு அவன்கிட்ட எல்லாமே பரிபூர்ணமாக இருக்கு நம்மளுக்குலாம் ஏன் இன்னொன்று தேவைப்படுது ஜாங்கிரி வயிற்றில் போட்டான்னா நம்மளுக்கு ருசி தெரிகிறது ஒரு சாப்பாட்டை வயிற்றில் போட்டால் தான் நம்மளுக்கு பசி அடங்குறது நம்மளுக்கு ஒரு ஒரு வஸ்திரத்தை மேலே போத்தின்றா தான் ஒரு குளிரோ இல்லை வெயிலோ தெரிய மாட்டேன்றது ஒரு கொடையை பிடிச்சிட்டா தான் மழை பெய்யாமல் இருக்குது இவன் இதெல்லாம் தனக்கே வச்சுட்டு இருக்கிறானாச்சே இவனுக்கு இன்னொரு ஒரு வஸ்துவோட ஆதாரத்தில் கிடைக்கணுன்ற அவசியம் இல்லைன்றதுனால அபேட்சையே இல்லாமல் இருக்கானோ அந்த அபேட்சையே இல்லாதவாள் பிடிச்சா மகாலட்சுமி அவன்தான் எனக்கு பர்த்தா அப்படின்னு அவன்கிட்ட வந்து அவனுக்கு மாலையை போட வந்தா அவன் தன்னோட பக்ஷஸ்தலத்தில் அவளுக்கு இடத்த கொடுத்தான். உடனே நம்ம கேட்டுப்போம் இப்போ தானே சொன்னேன் கொஞ்சம் நேரம் முன்னாடி அனபாயினி லக்ஷ்மி அவன் இவரோட்டு பிரியறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு லீலைக்காக ருகுமுனிவரோட சாபம் என்ன நடந்ததுன்னு நம்மளுக்கு தெரியும். லீலைக்காக இந்த மாதிரி தாயாரும் பகவான் பாண்டவன் முதல்ல வராருன்னா பின்னாடி ருக்மிணி தேவி வருவார் கிருஷ்ணன் முதல்ல வந்தாலும் பின்னாடி ருக்மிணி வருவா. ஆனால் வாஸ்தவத்தில் பகவானும் தாயாரும் ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சே இருக்கிறது இல்லைன்றது தான் சத்தியம். இருந்தாலும் மகாலட்சுமி ஆவிர்வம் ஆறு முடிஞ்ச உடனே தன்வந்திரி பகவான் அழகா கருணாம்புத சுந்தரஸ்ததாத்வம் நனு தன்வந்திரி உத்திதோம் புராஷே அமிர்தம் கலசே வகந்தராபியாம் அகிலாத்திமர மாருதாலயேஷ பாகதம் சொல்லல நாராயணியம் சொல்றது இந்த ஸ்லோகத்தை குருவாயூரப்பனை பார்த்து ஹே குருவாயூரப்பா கருணாம்புத சுந்தர ததாத்வம் நனு தன்வந்தரி உத்திதோம் புராஷே எதுக்காக வந்தான் அமிர்தம் கலசே வகந்தராபியாம் அமிர்தத்தை எடுத்து எதுக்கு வந்த அகிலாத்திஹர மாருதாலயேஷ இந்த ஸ்லோகத்தை ஏன் இப்போ பண்ணோம்னா இப்போ அகிலத்தில் ஒரு ஆர்த்தி இருக்கு ஒரு பெரிய ஆர்த்தி ஒன்று இருக்கு அதுக்கு கொரோனான்னு ஒரு பேர் ஒன்று கொடுத்து வச்சுருக்கா
இந்த மாதிரி நிறைய ஆட்சிகள் முன்னாடி வந்திருக்கு, பின்னாடியே வரப்போறது. அந்த ஆட்சிகள்லாம் வந்து நம்மளை தொடாம இருக்கணும்னா தன்வந்திரி பகவான் நம்ம வந்து உன்னோட சுரூபத்தினால பக்தி பண்றோம், அந்த பக்தி சம்ரக்ஷணம் பண்றதுக்காக ஆர்த்தியை கொடுத்தாது நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறதுக்காக இந்த ஸ்லோகத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டோம். தன்வந்திரி பகவான் வரார், அமிர்தம் வருது, அதுக்கு மேல நடந்த கதை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கான். மோகினி அவதாரம் பண்றார், அசுரர்கள்லாம் அதை திருடன் போக பார்க்கறா, மோகினி அவதாரம் பண்ண பார்க்கறார். இவர் ரெண்டு பேரும் ஒழுங்கா ஷேர் பண்ணிட்டு இருந்தவளால பகவானுக்கு பேதம் கிடையாது, தேவர்கள் அசுரர்கள்னு அவ அதை மோசம் பண்ண பார்க்கறா, அதனால பகவான் அவளை மோசம் பண்றான். மோகினி அவதாரம் எடுத்து வந்து மோசம் பண்ணி அவ தேவர்களுக்கே எல்லா அமிர்தத்தையும் கொடுக்குறா, ராகு கேத்து மட்டும் அதுல வந்து வாங்கின்றா, அவ அமிர்தமயமா இருக்கா. உடனே அசுரர்களுக்குலாம் கோபம் வருது, தேவாசுர யுத்தம் நடக்குது. இந்த தேவா ஏன்னா அசுரர்கள்லாம் முன்னாடி சொன்னவங்களையோ நான் உனக்கு சொன்னேனே நீ வந்து அமிர்தம் கொடுப்பேன் கொடுக்கலன்னு சண்டை போடுறா, தேவர்கள் சொல்றா நீ தானே ஏமாத்தி எடுத்துன்னு போன அப்படின்றா, ரெண்டு பேருக்கு வாக்குவாதம் வருது, சண்டை வருது. அந்த சண்டையை இவளை ரட்சிக்கிறதுக்காக பகவானே வரா, பலி சக்கரவர்த்தி தான் இவாளோட கமாண்டர் இன் சீஃப், அசுரர்களோட சேனாதிபதி. அவன் வந்து இவளை இவரை பார்க்கறான், அந்த பார்த்த உடனே மயங்கிடு, சண்டை தானே போடணும். பகவானை பார்க்கறான் அந்த யுத்தத்துல, தேவாசுர யுத்தத்துல பகவானை பார்க்கறான் பலி சக்கரவர்த்தி, மயங்கிடுறான் அவன். அழகா மயங்கி அந்த மயக்கத்துல இருக்கச்சே பகவான் அவன் மேல ஒரு அதி அற்புதமான அஸ்திரம் ஒன்று விடுறார். ஆல்மோஸ்ட் அவனுக்கு ஜீவனே போயிடுறது. அவருடைய குரு சுக்கராச்சாரியார் மிருத சஞ்சீவினின்ற ஒரு மூலிகையை எடுத்துன்னு வந்து அவனுக்கு அழகா அவனை உயிர்ப்பிக்கிறார். உயிர்ப்பிச்சு விழுந்தவொடனே மருந்து சண்டை என்னாச்சுன்னு தான் கேட்கணும். சேனாநாயகியோட சேனாநாயகிக்கு வந்து பகவான் அனுகிரகம் பண்ண மாதிரி, இவனுக்கு அந்த ராஜா கிட்ட அனுகிரகம் பண்ண மாதிரி இவனுக்கு வந்து பகவான் மட்டுமே ஞாபகம். சேனாநாயக கதை எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அந்த சேனாநாயக கதையில ராஜா வந்து சேனாநாயகியை வந்து எப்படியாவது டெஸ்ட் பண்ணணும்னு பார்க்குறாரு. சேனாநாயகி அவருக்கு க்ஷவரம் பண்ணி வைக்கிறவர், அவரை டிஸ்ட்ராக்ட் பண்ணி பஜனை கமிச்சிட்டார். ஸோ அவர் வரலான்னு ராஜா கோச்சு போய் பார்த்தா பாண்டவங்கனே வரான், ஆனால் சேனாநாயியா வரான். சேனாநாயியா வந்து பகவான் ராஜாக்கு க்ஷவரம் பண்ணி வைக்கலாம். மோகக்கட்டை இப்படி பிடிச்சிக்கிறான், இப்படி பிடிச்சிக்கோ அப்படின்னு இப்படி க்ஷவரம் பண்ணுறான், இப்படி பிடிச்சிக்கோன்னு க்ஷவரம் பண்ணுறான். ராஜா அந்த சேனாநாயியை பார்க்குறான், மயங்கி போயிடுறான். பகவானா வரல, சேனாநாயியா வந்ததுக்கே பயங்கி போறான். சேனாநாயி சேனாநாயி சேனாநாயின்றனாலையோ மணி சக்கரவர்த்திக்கு அப்படி ஆயிட்டு அவங்க நிலைமை. அவனும் அழகா பகவான் பகவான் பகவான்றா சுக்கராச்சாரியரை பார்த்து கேட்கிறான், நான் அசுரனாச்சே எனக்கு பகவான் அனுகிரகம் பண்ணுவானா அப்படின்னா சுக்கராச்சாரியர் சொல்றார், அசுரத்தனம் தேவத்தனம் அப்படின்றதெல்லாம் குணம் தான்ப்பா, பொறப்பு கிடையாது. யார்கிட்ட நீ வந்து பக்தி பண்றியோ அதுல உனக்கு இருந்துன்னா பகவான் உடனே சந்நிதன் ஆயிடுவான், பக்தி பண்ணுன்றார். இவன் பக்தி பண்றான், அப்பேற்பட்ட ஒரு பக்தி பண்றான், சத்தியசந்தன் தர்மசீலன் அப்பேற்பட்ட ஒரு பக்தி பண்றான். அந்த பக்திக்கு உடனே பகவான் சன்னிதனம் ஆயிட்டான், நேரா வரான். இவருக்கு பத்தாத அம்பு வரக்கூடிய ஒரு அம்புராத்மனியை கொடுக்கறான், ஒரு திவ்ய தேர் ஒன்று கொடுக்கறான், ஒரு சங்கத்தை கொடுக்கறான். இதை எடுத்துட்டு நீ எங்க திக்விஜயம் பண்ணாலும் உனக்கு ஜெயம்ன்றான். அவரை எடுத்துட்டு போய் திக்விஜயம் வெறும் அந்த சங்கதான் ஊதுறான், அந்த அம்பு அந்த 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 வில்ல இது பண்றான், அந்த அந்த துவனியிலேயே இந்திரர்கள்லாம் ஓடிப்படும். இவன் உடனே அவளோட ராஜ்யத்தை கைப்பற்றிடுறான், தேவலோகத்தை பிடிச்சிட்டுறான். ஆனா தன்னோட ராஜ்யம் தேவலோகம் இருக்கும் செல்லும்னு காமிச்சாலே தவிர அங்க அந்த போகங்கள் அனுபவிக்கிறது அவனுக்கு இஷ்டம் இல்லை. அவனுக்கு ரொம்ப சொர்க்கத்தை விட அவனுக்கு போகம் எது ஜாஸ்தியா தெரியுது அப்படின்னா பூமியில உட்காந்து அழகா தர்மம் பண்றதுதான் அப்படின்றதுனால தர்மசீலனா இருக்கான். நர்மதா நதி கரையில ஒரு மிருககச்சம்ன்ற இடத்துல உட்காந்து கண்ட யஜ்யங்கள் பண்றான், யாகங்கள் பண்றான், எல்லாம் பண்றான். ஒரு 100 யாகம் பண்ண போறான், 99 முடிஞ்சு போயிடுத்து. 100வது யாகம் பண்ணா இந்திர பதவி கிடைச்சிடும். அந்த யாகத்துல 100வது யாகம் பண்ணி முடிச்சா இந்திர பதவி கிடைச்சிடும். அவன் இந்திர பதவி எவ்வளவு நினைச்சுன்னு பண்ணானோ அவையோ யாகம் பண்ணணும்னு பண்றான். இந்திரனுக்கு எப்படி இருக்கும், அவனுக்கு உடனே பயம் வந்துருமே, நேரா பகவான் கிட்ட ஓடினான். பகவான் கிட்ட ஓடி போய் நான் என்ன பண்றது, நான் இவன் இந்த யாகத்தை முடிச்சாதான் இந்திரன் ஆயிடுறானே அப்படின்றான். அதனால பகவான் இறங்கல. அவளோட அம்மா அதித்தி கஷ்யப மகரிஷியோட பாரியை அவ போய் பகவான் கிட்ட கேட்கறா, இந்த மாதிரி என்னோட பசங்கள்லாம் அடிச்சு துரத்து விட்டானே, இவளை காப்பாற்ற கூடாதா அப்படின்னா பகவான் சொல்றான், எனக்கு தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் வித்தியாசம் கிடையாது. இவாள்லாம் அமிர்த பானம் பண்ணிட்டு பக்தி பண்ணல, அகங்காரம் வந்துடுத்து வளர்க்கலாம். அகங்காரம் எங்க இருக்கோ, மதம் எங்க இருக்கோ, மோகம் எங்க இருக்கோ அது அசுரத்தன்மை. தர்மம் எங்க இருக்கோ, யஜ்யம் எங்க இருக்கோ, யஜ்ய நாராயணனை யார் ஆராதிக்கிறானோ அது தேவத்தன்மை. நான் பலி சக்கரவர்த்தின்னு பாக்குறது இல்ல, இந்திரன் பாக்குறது இல்ல, பிரகலாதன் பாக்குறது இல்ல, ஹிரண்யகசிபுன்னு பாக்குறது இல்ல. யார்கிட்ட தேவத்தன்மை இருக்கோ அவளுக்கு அனுகிரகம் பண்ண, இப்போதைக்கு அவ பக்கம்தான் தர்மம் இருக்கு, உங்க பக்கம் தர்மம் இல்ல, தர்மம் வரச்சே நான் வரேன் அப்படின்னு போயிட்டான்.
கஷ்யபர் சொல்லி கொடுக்கிறார் அதிதி கிட்ட, நீ அழகா அவனை ஆராதனம் பண்ண அவன் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு. இதே நேரத்துல என்ன ஆடுறது, இங்க என்னதான் தர்மம் பண்ணாலும் மலி சக்கரவர்த்திக்கு ஒரு அகங்காரம் வந்துடுது. அசுரன்கள்லாம் என்ன பண்றா, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தாங்கதான் எல்லா இடத்துலயும் ராஜ்யம் பண்றோம் அப்படின்ற ஒரு தைரியத்துல போய் கொஞ்சம் கொஞ்சமா அவளுக்கு அகங்காரம் வருது. ரொம்ப முக்கியமான ஒரு இடம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இவ்வளவு அனுகிரகம் பண்ணானே மலி சக்கரவர்த்திக்கு, அப்ப எப்படி அவனுக்கு இவனை வந்து சிக்ஷிக்கணும் அப்படின்னு பகவான் வந்தா அப்படின்னா, பகவானுக்கு தன்னோட பக்தன் கிட்ட இத்தினோண்டு கூட ஒரு தோஷம் இருக்கிறது பிடிக்காது. ஒரு ஒரு மதமோ ஒரு மாத்சரியமோ ஒரு காமமோ ஒரு குரோதமோ ஒரு லோபமோ எதுவுமே தன்னோட பக்தன் கிட்ட இத்தினோண்டு கூட இருக்கிறது பிடிக்காது. பலி சக்கரவர்த்தி கிட்ட அது வந்துடுத்து அப்படின்றதுனால தேவர்களுக்கு அதுக்கு மேலே இருக்கு, இருந்தாலும் பலி சக்கரவர்த்திக்கு அது வந்துடுத்து. என்னோட பக்தனாச்சு அவங்ககிட்ட இது எப்படி இருக்கலாம் அப்படின்றதுக்காக அவதாரம் பண்ணணும் முடிவு பண்றான். அதித்தியோட அவளோட விரதத்துக்கு மதிச்சு கஷ்யபருக்கும் அதித்திக்கும் புத்திரனா பிறக்கிறான். இந்திரனுக்கு தம்பின்றதுனால உபேந்திரன் பேரு. வாமனர்ன்றது பின்னாடிதான் வருது, கிருஷ்ணாவதாரத்துல தான் சொல்றான், நான் வந்து குட்டியா குட்டையா இருந்தான்றதுனால என்ன வாமனன் அப்ப சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு உபேந்திரன் தான் இவருக்கு வச்ச பேரு. அந்த உபேந்திரன் அப்படின்றவர் வரார், அழகா ஒரு ஒரு 9 வயசு பாலகனா இருக்கார். அழகா ஊர்ஜ போட்டு வச்சுட்டு பின்னாடி சிகையெல்லாம் வச்சுட்டு ரொம்ப தேஜஸா இருக்கார். ரொம்ப தேஜஸ் இருக்காரா பகவான் கிட்டக்க இருக்கு. ஆனா உடனே அவன் அப்பா கிட்ட சொல்றார், நான் தானம் வாங்க போனோம், என்னோட அவதார காரியம் அவ்வளவுதான், நேரா போனோம் தானம் வாங்கணும், பலி சக்கரவர்த்தி சிக்ஷணம் பண்ணணும், இதான் என்னோட வேலை. இவனுக்கு மறுபடியும் ஓணுன்றான் இந்திரன் என்னோட அண்ணா, இவனுக்கு வந்து ராஜ்யத்தை திருப்பி கொடுக்கணும், இவ்வளவுதான் என்னோட வேலை. ஆனால் அந்த வேலைக்கு நான் போய் யாச்சகம் தான் பண்ணணும், ஏன்னா பிறந்தது பிராமணனா பிறந்திருக்கேன், ஆனா அந்த யாச்சகம் சம்ஸ்காரம் பண்ணாதான் பண்ண முடியும், அதனால சம்ஸ்காரம் பண்ணி வைங்கன்னு சொல்லிட்டு பண்ணிட முடிக்கிறான். ஏன் இதை சொல்றாரு அப்படின்னா, சம்ஸ்காரம் பண்ணிட்டு உஞ்சவருத்தியா போய் எடுத்துட்டாதான் அந்த ரூபத்துக்கு கௌரவம், இல்லைன்னா போய் பிராமணர்கள் யாச்சகத்துக்கு போகக்கூடாது, நாம் பிராமணன் எனக்கு யாச்சகம் கொடுன்னு கேட்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு ஸ்தித்தியில எடுத்துட்டு சம்ஸ்காரம் பண்ணிட்டு தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக யாச்சகம் பண்றதுதான் போலாம், இல்லைன்னா போகக்கூடாதுன்றத நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறோம். பின்னாடி வரவாள் எப்படி இருக்கா தெரிஞ்சுக்கிறோம், அதனால முன்னாடியே சொல்லி கொடுத்துட்டான், இந்த மாதிரி பிராமணானா இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கா. அதை எடுத்துட்டு போறான், உடனே அழகு பலி சக்கரவர்த்தியோட யக்ஞசாலையில நுழையறான். யக்ஞசாலையில நுழைஞ்சா அப்படியே ஜோதிர்மயமாயிருக்கு, அப்பேற்பட்ட ஒரு தேஜஸ், எல்லா ரிஷிகளும் அவங்க இருக்கா, எல்லா ரிஷிகளும் அவன் பார்த்து ஆஹா யாரும் வந்திருக்கா யாரும் வந்திருக்கா, யார் இந்த பையன் நான் எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்கேன் அப்படின்றாரு. ஒரு ரிஷி சொல்றாரு, இவ்வளோ தேஜஸ் இருக்கேன், அவன் அக்னியா இருக்கும், இல்லை இல்லை அக்னியை நான் பார்த்துருக்கேன், ஒரு சூரிய பகவானா இருக்கும், இல்லைப்பா சூரியன் இங்கே இருக்கானே, ஒரு சூரியன் இல்லை ஒரு சந்திரனா இருக்கும், இல்லை இவர் சனத்குமாரர்களாக இருக்கணும், இல்லை இவ ஆதித்யர்களா இருக்கணும், இல்லை இந்த மாதிரி ஒரு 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 ரிஷியும் இவராக இருக்குமோ இவராக இருக்குமோ இவராக இருக்குமோ இவராக இருக்குமோ இவராக இருக்குமோ யாராலையும் நிர்ணயம் பண்ண முடியலன்றதுனாலே பலி சக்கரவர்த்தி தெரிஞ்சுனானா இவன் தான் பகவான். ஏன் யார் ரிஷிகளால் கூட நிர்ணயம் பண்ண முடியாதவன் தானே பகவான்னு வேதம் சொல்றது. உடனே அழகா பாத்துனா இதெல்லாம் நம்மளுக்கு எல்லாம் லேர்னிங், நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம எல்லாத்துக்கும். இதாப்ப யதார்த்தமா ஒருத்தர் அமானுஷமா இருக்காருன்னா அவரை நம்மளுக்கு தெரிஞ்சுக்க தெரியும். எந்த ரிஷிகளாலையும் நிர்ணயம் பண்ண முடியாததான் பிரம்மஸ்வரூபம் சொல்றாளோ இல்லையோ, அந்த அந்த யாராலும் நிர்ணயம் பண்ண முடியலன்றதுனாலே தெரிஞ்சிருந்தானா இவன் தான் ஹரி பகவான் தெரிஞ்சிருந்தான். ஹரி சக்கரவர்த்தி பாகியமே பாக்கியம் தான், பாகியமே பாக்கியம், இவ்வளோ யாகம் பண்ணனே யஜ்யம் பண்ணனே இவ்வளோ தர்மம் பண்ணனே இவருக்கு தர்மம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தர்மம் பண்ண போறான். அழகா அவனோட பாரியை பாரியைனா எப்படி இருக்கணும்னு சொல்லி கொடுக்குறான். விந்தியாவளின்றவோ இவர் தர்மம் பண்ணணும்னா அவன் முன்னாடி போய் ஜலம் ஜலசேக்கிறதுக்கு தீர்த்தம் போடுறதுக்கு அவன் முன்னாடி நிற்கிறான். பின்னாடி இவரோட அங்கவஸ்திரத்தை பிடிச்சி விழுத்து, என்ன சுவாமி ஏதோ கொடுத்துட்டே இருக்கல அப்படின்னு கேட்கிறவன் இல்லை. அழகா வந்து இவர் போய் தர்மம் பண்ணணும்னு நினைச்சானா பாரியை அப்படி இருக்கணுமா, தர்மம் பண்ணணும்னு முதல்ல புருஷன் நினைக்கணும். உடனே பாரியை அழகா வந்து சொன்னோம், எவ்வளோ கொடுக்குறதா இருக்கு கேட்கக்கூடாது, கேட்டால் எதுக்கு கேட்கணும்னு சொல்றதுக்காக சொல்ற, கேட்கக்கூடாது. புருஷனுக்கு தர்மம் பண்ணணும்னு தோணித்தரான், பாரியை வந்து எதுக்கு எவ்வளோன்னு கேட்கக்கூடாது, கேட்டால் எதுக்கு கேட்கணும்னா எவ்வளோ கொடுக்குறதா இருக்கு, 10,000 ரூபாய் 11,000 கொடுக்கக்கூடாதா, அப்படி இருக்கணும், தீர்த்தம் போட்டு கொடுக்கணும் பாரியை. அப்பேற்பட்ட பாரியர்களா எப்பேற்பட்ட பாக்கியவான்கள், அப்படி ஒரு பாக்கியவான் மலி சக்கரவர்த்தி. அழகா போனா அந்த இடத்துல விந்தியாவளி ரெடியா இருக்கா, அங்கிருந்து வந்து இவர்கிட்ட கேட்கிறா மலி சக்கரவர்த்தி வந்து வாமனர்கிட்ட அழகா பாத பூஜை பண்றா, பாத பூஜை பண்ணி அந்த அந்த ஜலத்தை எடுத்து புரோக்ஷனம் பண்ணி அந்த எஃப்ரோ எல்லாருக்கும் புரோக்ஷனம் பண்ண வச்சு
பரிசுக்கிரமத்துக்கிட்ட அழகா பிரார்த்தனை பண்றான், பாமனர்கிட்ட அழகா பிரார்த்தனை பண்றான். இப்பேற்பட்ட ஒரு ஒரு வைபவம் இருக்கிற ஒருத்தர் இங்க வந்திருந்தேன் அப்படின்னா, நான் இத்தனை நாள் பண்ண இவ்வளோ தபஸோட பிரயோஜனம், இவ்வளோ தர்மத்தோட பிரயோஜனம், தர்ம நிஷ்டனா இருந்தேன் தவம் பண்ணேன்றதுனால இல்லை, என்னோட முன்னோர்கள் பண்ண பிரயோஜனம் நீங்க வந்திருக்க, இவ்வளோ ரிஷிகள்லாம் பண்ணியிருக்கிற யாகம் அவளோட தபஸ் இங்க வந்திருக்க. நம்ம அப்படி நினைக்கலாம், மாத்துக்கு யாராவது வந்தா தெளிவா வரப்போறா, நாளைக்கு ஏக்நாத் மகாராஜ் வரப்போறான்னா அவர் வரத்துக்கு முன்னாடி போய் அம்மா அப்பா அவளை நேரில் இருந்தானா அவளோட சரணாரந்தத்தில் அப்படியே நமஸ்காரம், ஃபோட்டோவில் இருந்தால் ஃபோட்டோவில் நமஸ்காரம் பண்ணுவோம். முதல்ல நம்மளோட முன்னோர்களை நினச்சிக்கணும், பெரியவாளை நினச்சிக்கணும், நம்மளோட குருவை நினச்சிக்கணும். இவாளோட அனுகிரகம் இல்லாமல் பெரியவாளோட பாதம் நம்ம மாத்திர படவே படாது. அப்படி நினச்சிருந்தாலாம பகவான் அவ்வளோ சந்தோஷப்பட்டான், ஆஹா பலி சக்கரவர்த்தி உன்னோட தான தர்மத்தோட சீலம் தெரிஞ்சுதானே நான் இங்கே வந்தேன், தெரியாமல் தான் வந்தேன், எனக்கு வேண்டியது மூணு திருவடி இருக்கிற மண் மோடு எனக்கு, நான் என்னோட குருவுக்கு நான் இடம் பட்டுட்டேன், என்னோட குருவுக்கு நான் வந்து அவருக்கு தட்சிணம் கொடுக்கணும், அவருக்கு மூணு அடி மண்ணுன்னு சொல்லிட்டு தன்னோட குஞ்சு பாதத்தை காமிக்கிறானா, முத்தும் மணியும் வைரமும் நண்பனும் தத்தி பதித்து தலை பெய்தா போல் இங்கு பத்து விரலும் மணிவண்ணன் பாருங்கள் ஒத்துட்டு இருந்தவா காணீரே ஒண்ணுதலீர் வந்து காணீரேன்னு நான் பெரியாழ்வார். அப்பேற்பட்ட ஒரு அழகான அந்த பாத பல்லவம் அதை பார்த்தாலே உருகிடணும். என்னோட துரதிருஷ்டம் அதை பார்த்தோடனே அகங்காரம் சுவாமி இவ்வளோ கேட்க போறேன்னு நினைச்சேன், உங்களுக்கு இந்த உலகத்தையே கொடுக்கலாம்னு இருந்தேன், என்னோட ராஜ்யத்தையே கொடுக்கலாம்னு இருந்தேன், மூணு இத்தூண்டு திருவடியை காமிச்சு இந்த இந்த அடினால மூணு அடி மண்ணு வேணும்னு கேட்கிறேன். நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா ஏதோ பெரிய மனுஷா பேசுற மாதிரி பேசினாள், பெரிய பண்டிதன் மாதிரி பேசினாள், அகங்காரம் வந்துருத்தோம். அந்த பார பல்லவத்தை காமிச்சோம், அவனுக்கு பக்தி வரலையா, துரதிருஷ்டம். ஏன் அப்படின்னா அவன் மேல இருக்கிற அந்த இத்தூண்டு அழுக்கு இருக்கு இல்லையா, இதுதான் மாயேன்றது. எவ்வளோ நினைச்சுட்டு இருக்கோம், எவ்வளோ அனுஷ்டானம் பண்றோம், எவ்வளோ பூஜை பண்றோம், புரஸ்காரம் பண்றோம், சச்சங்கத்தில் இருக்கோம், நம்மளுக்கு என்ன பெருசா வந்துட்டு போகுது, நினைச்சா உடனே அவ்வளோதான் உதாகரமா அழகாது. இத்தினோண்டு இருக்கிறது, அதுக்கு விதை போட வேண்டியதுல, தண்ணி ஊற்ற வேண்டியதுல, அதுக்கு சாப்பாடு போடுறதுல, போஷணம் பண்றது, உதாகரமா ஆயிடும். மாயை அப்படி இருக்கு, மமமாயா துரத்தியான்னு சும்மா சொன்னான் பகவான் பகவத்கீதை. அவனோட அகங்காரம் அத்தினோடு இருந்தது, இவரை பார்த்து ரிஷிகளாலேயே நிர்ணயம் பண்ண முடியாத வஸ்துதான் பகவான்னு தெரிஞ்சின்றவன் அகங்காரம் எப்படி மேனிஃபெஸ்ட் ஆகுது பார்த்தேன்னா, சர்வ ஜாக்கிரதையா இருக்கணும்னு என்னோட குருநாதர், சர்வ ஜாக்கிரதையா இருக்கணும். அது எப்படி ஜாக்கிரதையா இருக்கணும், இருக்க முடியும் அப்படின்னா, குருநாதனோட சரணாரவிந்தத்தை நம்மளோட சித்தத்தில் வச்சுட்டே இருந்தாதான் அந்த ஜாக்கிரதை வரும். நம்மளோட சித்தத்தை வச்சுட்டு பக்தி பண்ணாலும் அகங்காரம் வரும். குருநாதனோட சரணாரவிந்தத்தை நம்ம நம்மளோட உள்ளத்தை தெரிஞ்சுட்டோம்னா அது வராது. இவன் போய் அந்த இடத்துல உடனே சொல்றான், எனக்கு என்கிட்ட வந்து நீங்க யாச்சகம் பண்ணிட்டு இன்னொருத்தன் வாசல்ல போய் நிக்க கூடாது, என்னை அவமானப்படுத்திட்டீங்க, இன்னும் வருதாது கேளு அப்படின்றான். அவர் சொல்றார், எனக்கு வேண்டியது இந்த மூணு அடி மண்ணு, உனக்கு இஷ்டம் இருந்தா கூடு, இல்லைன்னா யார்கிட்ட நான் போய் வாங்கிக்கிறேன் அப்படின்னா, யாவம் வித்த யாவம் யாவத் வித்தம் பிரயோஜனம்னா, வித்தம்ன்ற வார்த்தையை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும், யதார்த்தமா இருக்கிறதுனால சொல்றேன். வித்தம்ன்ற வார்த்தைக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, வித்தம்ன்ற வார்த்தைக்கு அர்த்தம் எவ்வளோ நம்ம சம்பாதிக்கிறோன்றது கிடையாது, நம்ம கையில் எவ்வளோ தங்கிறதோ அது பேர் வித்தம். நம்ம வித்தம் 10 ரூபா அப்படின்னு வச்சுக்கோங்க, 100 ரூபா சம்பாதிச்சா 90 ரூபாய் செலவு, 10,000 ரூபா சம்பாதிச்சா 9,990 செலவு வரும். நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோமே, பேங்க்ல சேவ் பண்ணி போடுறோமே, வித்தம் என்ன தலையில் எழுதுனானோ அவ்வளோதான் நிற்கும். யாவம் வித்த யாவது வித்தம் பிரயோஜனம் பகவான், எனக்கு இவ்வளோதான்ப்பா வேணும், எனக்கு இதுக்கு மேலே தேவையில்லை, உன்னால முடிஞ்சா குடு அப்படின்னு நான் பகவான் பிரேமண்ணன் ரொம்ப ரசமாக சொல்லுவார். இந்த இடத்துல இப்பேற்பட்ட ஒரு சந்துஷ்டம் இருக்கிற ஒரு சமாதானம் இருக்கிற பிராமணனை அவனை திரும்ப பார்த்ததே இல்லையா, அதனால ஆச்சரியப்பட்டு போயிட்டான், இப்படி கூட சமாதானமா, இப்படி கூட திருப்தியா இருக்கிற ஒரு பிராமணன் இருக்க முடியுமா நினச்சிட்டானா, இவருக்கு தான் முதல்ல நான் வந்து தானம் பண்ணணும் அப்படின்னா, வித்யாவளும் ரெடியா இருந்தானா ஜலம் போடுறதுக்கு, நேராக சுக்கராச்சாரியன் வந்தார் கைப்பிடிச்சிட்டு வாடாரு, யாருக்கு தானம் பண்ண போற, வந்திருக்காரு, வந்திருக்கிறது யாருக்கு தெரியுமா, ஹரி, உன்னை துவம்சம் பண்ணி உன்னோட கும்பிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் புடுங்கிட்டு போறதுக்காக வந்திருக்கான் அவன், அவனுக்கு போய் தானம் பண்ணான் போறிய புத்தி இருக்கா, குருநாதர் அப்படிதான் இருக்கான். குருநாதர் வந்து
இவனுக்கு எது நல்லதோ அதான் பாப்பார். இவனாதான் வந்து மொத்தத்துல பகவான காமிச்சு கொடுக்கணும்ன்றதுதான் அவரோட ஒரு ஒரு இவன் இவன் தெரிஞ்சுட்டான். அதனால இவனுக்கு நல்லது சோதிச்சு பார்க்கணும். சுக்கராச்சாரியர்கிட்ட தெரியாதா? சுக்கராச்சாரியர் பிரகஸ்பதி தான் உயர்வு, சுக்கராச்சாரியர் தான் கம்மின்றதுலாம் கிடையாது. இவரும் பிராமணர் தான், இவரும் பிராமணர் தான், எல்லாருக்கும் அந்த ஞானங்கள் இருக்கு. அவ அவ வேலையை பண்ணிட்டு இருக்கா, இவரை சோதிச்சு பாக்குறா. ஒரு குரு சோதிச்சு பார்ப்பார் இவருக்கு ஆக்ரகம் எவ்வளவு இருக்குன்னு சோதிச்சு பார்க்கிறார். அந்த ஆக்ரகத்தை சோதிச்சு பார்க்கிறார், தன்னோட கண்ணே இழக்கிறார். அதுக்காக சுக்கராச்சாரியர் சொல்லி அவன் கேட்கலன்னு சொல்றான். பிரகலாதனோட பேரன் சுவாமி நானு, விரோச்சனோட பையன், சத்தியத்தை கொடுத்துட்டேன், வாக்கு கொடுத்துட்டேன், வாக்கம் மீற மாட்டேன். தர்மத்தை மீறினா அதுக்கப்புறம் பகவானே என்கிட்ட யாச்சகம் பண்றதுக்காக வந்து நிக்கப்போம். இதனாலே முன்னாடி வேற ஒரு சச்சங்கத்துல சொன்ன கதை, ஒரு சின்ன கதை தான், யதார்த்தமான ஒரு கதை. சத்தியம் அப்படின்றது எவ்வளவு முக்கியம், அந்த சத்து கொடுத்த வாக்கை நிறைவேற்றணுன்றது எவ்வளவு முக்கியம், அந்த வாக்கு நம்ம நிறைவேற்றி சத்தியத்தில் இருந்தோம்னா பகவான் நம்ம முன்னாடி எப்படி நிற்பான் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன கதை. சமீபத்தில் நடந்த கதை, அக்பரோட சாம்ராஜ்யத்தில் ரஹீம்னு அவனுக்கு ஒரு சேனாதிபதி இருந்தார். அந்த ரஹீம் மகா பராக்கிரமசாலி, ராஜபுத்திர வீரர்களோட சண்டை போட்டுருக்கார். சண்டை போட்டு மாடல ராஜபுத்திர வீரர்கள். ரஹீம் தான் பராக்கிரமசாலி, அவர் போயிட்டார்னா அக்பருக்கு ஜெயம் கிடையாது. ராஜபுத்திரர்கள் சந்தி பண்ணலாம்னு சொல்லிட்டார். இவரும் ஒத்துட்டு சண்டை போட வேணா, சந்தி பண்ணிக்கலாம்னா நான் வரேன் அப்படின்ட்டார். ஒரு விருந்து வைக்கிறேன், அந்த விருந்தில் நீங்கள் வந்து சாப்பிட்டு நம்ம ஒப்பந்தம் எழுத்து போட்டுக்கலாம்னா விருந்துக்கு வரேன்னு பிரதிஜை பண்ணி கொடுத்துட்டார். விசிராந்தி எடுத்துட்டு இருக்கார். பாசறையில் ஒரு பிராமணன் வரார். வந்தார், ரஹீமை பார்த்து சொல்கிறார், நீ முஸ்லீம் தான், நான் ஹிந்து தான், ஆனாலும் உன்னோட தர்ம நிஷ்டை என்ன என்னன்னு எனக்கு தெரியும், அதில் எனக்கு அபிமானம் உண்டு. ராஜபுத்திரர்கள் வீரர்கள் கொடுக்குற விருந்துக்கு போக வேண்டாம், ஏன்னா அவன் ஒன்று விஷம் வச்சு கொள்றதா இருக்கான் அப்படின்றார். உன்ன ரஹீம் சொல்கிறார், ரொம்ப சந்தோஷம், காலில் வந்து நமஸ்காரம் பண்ணுறான், அவளுக்கு வாக்கு கொடுத்துட்டேன், சத்தியத்தை தவற மாட்டேன், அவளுக்கு கொடுத்த வாக்கு தான் நான் போகாமல் இருக்க மாட்டேன், கொடுத்த வாக்கை நான் திருப்பி வாங்க மாட்டேன், உயிர் போயிடுப்பா, உயிரே போனாலும் கொடுக்க மாட்டேன், வாக்கை மீற மாட்டேன். அவர் போயிட்டார், சரின்னு ஆசீர்வாதம் பண்ணி போயிட்டார். படுத்துருந்தான், கனவு வந்தது, நீலமேக சியாமணனா பீதாம்பர தாரியா அழகா ஒரு மயிலர்களை வச்சுட்டு புல்லாங்களை வச்சுட்டு கிருஷ்ணனே, கிருஷ்ண பக்தனே, பெரிய கிருஷ்ண பக்தன் கிருஷ்ணனே அவனோட கனவுல வர்றார். சொல்றார், இதுக்கு முன்னாடி பிராமணனா வந்தது நான் தான்ப்பா, ராஜபுத்திர வீரர்கள் உன்னை வான் பண்றதுக்காக வந்த நானு, அவன் விஷம கிடதா தான் போக வேண்டாம் அப்படின்றார். இவன் சொல்றான், நீ என்னை போக வேண்டாம் தடுக்கிறைய முன்னாடி உண்டு, இவ்வளவு ததுங்கினத்தம் போடுறைய முன்னாடி உட்காண்டு எதுக்காக அப்படின்னா, நீ சத்தியசந்தர்ஸ், நீ சத்தியத்தை மீற மாட்டேன்றதுனால தான் முன்னாடி வந்து நிற்கிறேன் அப்படின்னா. இவன் கேட்குறான், அழகா சத்தியத்தை மீற மாட்டேன் அப்படின்றதுனால என் முன்னாடி வந்து தோப்புக்கரணம் போடுறேன், சத்தியத்தை மீறுன்னு ஒரு உபதேசமா? நான் போகத்தான் போவேன், சாப்பிடத்தான் சாப்பிடுவேன், விஷம் வச்சா வைக்கட்டும், என்னோட தேகம் என்னோட ஆத்மா உண்ணுது, உனக்கு என்ன இஷ்டமோ பண்ணிக்க. பிரகலாதனை ஞாபகம் வச்சுக்கலாம், பிரகலாதன் மாதிரி என்னை காப்பாத்துன்னு சொல்லிக்கல, இந்த தேகம் ருத்ராசுரன் மாதிரி சொல்றான், அசுபத்தேன்றான். ரஹீம், என்னோட ஆத்மாக்கு பிராணநாதன் நீ, நீ என்ன பண்ணுறோ பண்ணிக்கோ. ராஜபுத்திர வீடு வச்சு விருந்துக்கு போனான், விருந்த சாப்பிட்டான், கிருஷ்ண கிருஷ்ணன் சொல்லி சாப்பிட்டான், சௌக்கியமா இருந்தான், ஒன்றும் ஆகிய மாட்டோம். சத்தியத்தில் இருப்பான், அப்போ ஏற்பட்ட ஒரு காம்பீரியம் அவளுக்கு இருக்கு, அது இவனுக்கு இருக்கு. சொல்றா சுக்கராச்சாரியர் கிட்ட, சத்தியத்தை மீற மாட்டேன், பிரகலாதனோட பேரை நான் சத்தியத்தை மீற மாட்டேன் அப்படின்னு போறான். உடனே அவர் கமண்டலுக்குள்ள ஒரு பண்டு மாதிரி போறார், அதுல தர்பையை விடுறான் வாமனர். அந்த தர்பா வந்து சுக்கராச்சாரியோட கண்ணை கீறுறது, அவருக்கு ஒரு கண்ணு போயிடுறது, தீர்த்தம் வருது, இந்தியாவை எடுத்து தீர்த்தம் போடுறார், வாமனருக்கு கொடுத்துட்டார். வாமனருக்கு கொடுத்த உடனே அதே அவரோட ரூபம் அந்த சாசனங்களுக்கும் நிற்கிறது, விஸ்வரூபமாக இருக்கிறது, அவரோட சிரசு மேலே கிழிச்சுட்டு போகிறது, அவரோட பாதம் ஒரு பாதத்தால் முழு பூமியை அளந்தார், இன்னொரு பாதத்தை அழகாக இப்படி தூக்கினார், அது ஃபுல் ஆகாசம் எல்லாத்தையும், எல்லா இந்திரலோகம் மேல்லோகம் எல்லாத்தையும் அளந்துச்சு, பூலோகத்தை அளந்தாச்சு. பூவலோகம்னு சொல்கிறோம் இல்லையா, பூலோகம் மேலே இருக்கிற ஆறு லோகம், கீழே இருக்கிற ஏழு லோகம் சொல்கிறோம் இல்லையா, பூலோகத்தை மூணு மண்ணால் அளந்து ஒரு ஒரு திருவிழையால் அளந்துட்டார், மேல் லோகங்கள் ஆறு லோகத்தையும் இன்னொரு இதால் அளந்துட்டார். அப்போ அவர் சொல்கிறார், எல்லாரும் சொல்கிறாலே ஏமாத்திட்டோம் பகவான், இத்தினோண்டு ஒரு திருவடியை காமிச்சான், மூணு மண்ணு மூணு திருவடியில் மண்ணு கொடுந்தான், ஏமாத்திட்டான் அளவுலையோ ஏமாத்தலையா, ஏற்பட்ட ஒரு தர்ம சிந்தனை இருக்கிற ஒருத்தர் இருக்கானே, நம்மளுக்கெல்லாம் யாராவது ஒருத்தர் ரொம்ப அழகா பெரிய பக்தி பண்றவாழ் பார்த்தா உடம்பு பூரிச்சு போயிடல, பகவான் உடம்பு பூரிச்சு போயிடும், பூரிச்சு போறதுனால பெரிய பெரிய திருவிழா எடுத்து, அதனால ஒரு திருவடி பெருசா எடுத்து
சொல்லுவாரா பிரேமே நாடகா சொல்றாரு அதனால தான் ஆண்டவன் ஓங்கி உலகளந்த உத்தமன் அப்படின்றார் ஓங்கி உலகளந்த ஏமாத்திரவன் தான் சொன்னோம் உத்தமன் ஏன் சொன்னாடா அவருக்கு இவனை வந்து ஏமாத்திரன்ற எண்ணம் கிடையாது இப்படி ஒரு பக்தனா அப்படின்னு பார்த்தாலும் உடம்பு பூரிச்சு போயிடுதான் உடம்பு பூரிச்சு போனதுனால ரொம்ப பெருசா எடுத்தான் அதனால திருவடி பெருசா போயிடுதான் ஒரு திருவடியால இதை அடைத்தால் இன்னொரு திருவடி மேலே போச்சு அந்த இடத்துல வந்து மேலே இருக்கிற அந்த பிரஜாநதியோட அந்த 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 இதை கீர்த்து அதுல இருந்து வர ஜலம் கங்கைன்னு பெருசா வந்தது அந்த இடத்துல பிரம்மா தன்னோட கமண்டலூர்ல இருந்து இருக்கிற சத்தியலோகத்தை தாண்டி தானே போறது கமண்டலூர் ஜலத்தை சேர்த்தார் கங்கையில் அது கலக்கிறதா இருந்தால் பரம பாவன கங்கை பகவானோட பாதம் பிரம்மாவோட கமண்டல தீர்த்தம் கீழே அந்த அந்த ஃபோர்ஸ் இந்த உலகத்தை தாங்காதுன்னு சிவன் தன்னோட ஜடாமொழியில் வாங்கிட்டார் மூணு பேரோட ஸ்பர்ஷமும் இருக்கிற ஒரு கங்கை இருந்தால பரம பாவனமான கங்கை அவர் கீழே வரா இவரோட மூணாவது அடி எங்க வைக்கிறதுன்னு தெரியல மிரட்டார் பகவான் எங்க வைக்கிறது நான் மூணாவது அடி கேட்குறா எங்க வைப்பேன் மூணு அடி ப்ராமிஸ் பண்ணியோ இல்லை மூணு அடி எனக்கு பிரதிஜம் பண்ணி கொடுத்தோ இல்லை ஒரு அடி ரெண்டு அடி முடிஞ்சிடுச்சு மூணாவது அடி எங்க அப்படின்னு கேட்குறேன் சீர்காழி பக்கத்தில் தாராளம் பெருமாள் கோவில் காழி ஸ்ரீராம விண்ணகரம்னு திவ்யதேசம் சீர்காழி பக்கத்தில் இருக்கு அந்த இடத்துல ராமர் அழகா இருப்பார் அதனால தான் காழி ஸ்ரீராம விண்ணகரம் ராமர் ரொம்ப அழகா இருப்பார் அதான் மெயின் இருக்கிறவர் வந்து திருவிக்ரம பெருமாள் திருக்கோவிலூர்ல பார்த்துக்கலாம் இல்லைனா காஞ்சிபுரத்தை பார்த்துக்கலாம் இல்லைனா இங்கே காய்ச்சீராக உள்ளத்தை பார்த்துக்கலாம் திவ்யதேசம் அந்த இடத்துல போனால் பகவான் ஒரு அடியை மேலே தூக்கிட்டு இருப்பார் இன்னொரு அடியை விடிச்சுட்டு இப்படி இருப்பார் பகவானோட திருக்குறள் இப்படி இருக்கும் அந்த அர்ச்சகர் ரொம்ப ரசமாக சொல்லுவார் இங்கே இருக்கு பூமியால் ஒரு அடியாக அளந்தான் மேலே இதனால் இன்னொருத்தருடையால் மேல் உலகத்தெல்லாம் அளந்தான் மதி சக்கரவர்த்திட்டு கேட்குறான் எங்கே மூணாவது அடி எக்கிறதுன்னு மதிச்சக்கரவர்த்தி கேட்கல சுவாமி உங்களை கேட்கறான் நம்மளை கேட்கறான் மதிச்சக்கரவர்த்தி தன்னோட ஆத்மாவை நிவேதனம் பண்ணி எடுத்துட்டான் நம்ம எப்ப நம்மளோட ஆத்மாவை நிவேதனம் பண்ண போனோம்னு கேட்கறான் ரொம்ப ரசமா சொல்லுவார் இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு பாடம் ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம் அப்படின்னு நம்ம இந்த பக்தி நேற்று பிரகலாதன் சொன்னதை பார்த்தோம் ஒரு ஒரு பக்திக்கும் ஒரு ஒரு உதாரணம் சொல்லுவா ஆத்ம நிவேதனம்ன்ற பக்திக்கு மரிச்சக்கரவர்த்தி தான் உதாரணமாக சொல்லுவார் அவன் பார்த்தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல பகவான் அவனை வருண பாசத்தால் கட்டி போட்டார் ரொம்ப அழகாக அப்போ தான் தெரிஞ்சுட்டான் பகவானே யாரால் என்ன பிரதிஜை பண்ணாலும் அவளோட சக்தியால் அதை நிறைவேற்ற முடியாது என்னோட தாத்தா ரொம்ப அழகாக சொல்லுவார் ரொம்ப அழகாக சொல்லுவார் எல்லாம் பகவத் அனுகிரகம் பகவத் அனுகிரகம் பகவத் அனுகிரகம்னு சொல்லி பழகி ஏன் பகவத் அனுகிரகம் நான் நாளைக்கு பண்டிதரம் போயிட்டு வர போகிறேன் சொல்லிட முடியாது நான் நாளைக்கு இந்த தர்மம் பண்ண போகிறேன் சொல்லிட முடியாது நான் நாளைக்கு ருக்மிணி கல்யாணம் பண்ணுவேன் சொல்லிட முடியாது நான் நாளைக்கு இவ்வளோ விதமான ரோக ஜனங்களை ரட்சணம் பண்ணுவேன் சொல்லிட முடியாது உங்களுக்கு 50 கோடி ரூபாய் கொடுப்பார் சொல்லிட முடியாது பகவத் அனுகிரகம் பகவத் அனுகிரகம் இல்லை அப்படின்னா குரு கிருப்பையால் பகவத் அனுகிரகம் இல்லைன்னா இது எதையுமே பண்ணிட முடியாது அதனால யாராவது பிரச்சனை பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சு பண்ணுவோம் பகவத் அனுகிரகம்னு சொல்லி பண்ணுங்கோ அவன் அனுகிரகத்தினால்தான் அந்த பிரதிஜை சாத்தமா அர்ஜுனனால முடிஞ்சுதா ஜெயதரதனோட தலையை அவனால் வெட்ட முடிஞ்சுதா இவர் போய் சூரியனை மறைச்சே ஆகணும் 5:59 இல்லைன்னா அவனால என்ன பண்ணிருக்க முடியும் துரோணரை வெட்ட முடிஞ்சுதா அஸ்வத்தாமா ஹதக்குஞ்சனா இவன் போய் சொல்லி ஆகணும் பீஷ்மரை சாய்க்க முடிஞ்சுதா சிக்கண்டி இவன் தான் போய் முன்னாடி நிறுத்தணும் துரியோதனன் உடைச்சிட முடியுமா சபாஷ் பீமான் அவன் தான் தொடைய தட்டி காட்டணும் அவனோட அனுகிரகம் இல்லாம ஒரு க்ஷணம் ஒன்று கூட நடக்காது அதனால பகவத் அனுகிரகம் பகவத் அனுகிரகம் சொல்லி பழகு அப்படிங்கிற தாத்தா அது இங்க சேர்த்துட்டோம் அவன் வந்து அப்போ நினைச்சுக்கிறான் உன்னோட அனுகிரகம் இல்லாமல் என்னால் ஏதாவது பண்ண முடியுமா பகவானே என்கிட்ட இருந்தது எல்லாத்தையும் நீ எடுத்துக்கிட்டே என்கிட்ட இருக்கிறதுன்னு பாக்கி ஒன்றே ஒன்று தான் பதம் திருத்தீயம் புருஷீஷ்மே அப்படின்னு தன்னோட சிரசை தன்னோட சர்வ சரீரத்தை அர்ப்பணம் பண்ணலையா தன்னோட ஆத்மாவை அர்ப்பணம் பண்ணி அசுபத்தே என்னோட ஆத்மாவோட பிராணநாதனே என்னோட ஆத்மாவை ஏற்றுக்கோ அதுக்கு மேலே நீ இதை என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ அப்படின்னு வேண்டான் உடனே பகவான் அவனுக்கு அனுகிரகம் பண்ணுறான் அங்கே இருக்கிற அசுரர்கள்லாம் ஓடி வரா அவனோட பையனே ஓடி வரான் இந்த மாதிரி நீ ஏமாத்தி பண்ணிட்டேன்றான் யுத்தம் பண்ண வரா பகவான் மதிச்சக்கரவர்த்தி சொல்கிறான் நீ தயவு செஞ்சு நிறுத்திடுங்கோ எல்லாம் பகவான் என்ன அனுகிரகம் பண்ணுறதுக்காக வந்திருக்கான் நிகிரகம் பண்ணுறதுக்காக வரல இவனை போய் நீங்கள் இப்போ இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்கிறே பண்ணாதீங்க அவங்க
தயவு செஞ்சு எல்லாரும் போயிடுங்க அப்படின்னா எல்லாரும் உடனே நீங்கினா பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறான் என்னோட தர்மத்தினால இது சாத்தியம் ஆகாது என்னோட பிரதிஜ்ஞால சாத்தியம் ஆகாது என்னோட எந்த விதமான சக்தியினாலும் சாத்தியம் ஆகாது ஆனா பகவானே என்னால எதவான தாங்கிக்க முடியும் என்னோட சரீரத்தை கூட போக்கிக்க முடியும் ஆனா தர்மத்திலிருந்து நான் வெளியில வந்தேன்ற விஷயத்தை என்னால தாங்கிக்க முடியாது ஏன்னா நான் பிரஹ்லாதனோட பேரன்னு எடுத்துருக்கேன் பிரஹ்லாதன் அப்படின்ற இது காயில உள்ளோட பகவானோட மனசு குழஞ்சு போயிடும் பிரஹ்லாதன் பேரன் கூட காதல் விடல பிரஹ்லாதன் உடனே குழஞ்சு போயிடுறான் அதனால எடுத்து வச்சானா அவன் சிரசு சிரசுல எடுத்து வச்சு அவனோட தர்மத்தை பூர்த்தி பண்றான் பகவான் தர்மத்தை பூர்த்தி பண்ணி வரி சக்கரவர்த்தி உன்னோட தர்மசீலம் என்னன்றது எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக இந்த சிக்ஷணம் அது மட்டும் இல்லாம உன்னோட மனசுல எப்பேற்பட்ட நியமம் அசுர குலத்துல பிறந்தாலும் உன்னோட தாத்தாக்கு நான் எப்படி அனுகிரகம் பண்ணணும் அது மாதிரி உன்னோட குணத்தை பார்த்து வந்தேன் ஆனா அந்த குணத்துல ஒரு சின்ன ஒரு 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 பின்னம் வந்துருத்து அகங்காரம் வந்துருத்து என்னோட பக்தன் விஷயத்துல அகங்காரம் சொல்பம் அளவு கூட இருக்கக்கூடாது எந்த தோஷமும் சொல்ப அளவு கூட இருக்கக்கூடாதுன்ற ஒரு வியாஜத்தை வச்சுட்டு நான் இங்க வந்தேனே தவிர உன்னோட பக்தி தெரியாம வரல உனக்கு நான் அனுகிரகம் பண்றேன் நீ இப்ப என்ன பண்ற இந்த கீழ் லோகங்கள்லாம் இருக்கு இல்லையா அதெல்லாம் யார் வசத்தும் இல்லை நேரா சுத்தலம்னு ஒரு லோகம் ஒன்று இருக்கு அங்க போயிடாது சொர்க்கத்தோட மகாபோக பூமி நேத்திய சொன்னோம் இல்லையா இந்திரனுக்கு தெரியாதவன் இந்திரனுக்கு தெரிஞ்சதுன்னா சொர்க்கத்தெல்லாம் விட்டுருப்பான் என்னைக்கோ ஆக்சுவலி பகவான் கிட்ட போய்ப்பா அது பலிச்சக்கரத்துக்கிட்டே இருக்கட்டும் என்ன அங்க கொண்டு போய் வச்சிருக்கோம் சுத்தலம்ன்ற லோகத்துக்கு போ அந்த இடத்துல நீ சர்வ சௌக்கியத்தோடு இரு அப்படின்றான் எழுந்துக்கலாம் இல்லையா ஆனா பகவான் சொல்றான் நீ அடுத்த இந்திரன் ஆயிடுவ ஆனா உன்னோட இந்திர பதவி முடிஞ்ச உடனே அந்த மன்மந்திரம் முடிஞ்ச உடனே உனக்கு மோட்சம் கிடைக்கும் அப்பவும் எழுந்துக்கல அப்பாவது எழுந்திருக்கணுமோ இல்லையோ அப்பவும் எழுந்துக்கல உடனே பகவான் சொல்றான் நீ சுத்தல லோகத்துல போய் நின்னுட்ட அப்படின்னா அங்க உன்னோட குடும்பத்தோட இருந்தன்னா அங்க உனக்கு நானே வாசல்ல தர்வானா நின்னுட்டு உனக்கு காட்சி கொடுத்துட்டு உன்னை ரட்சிச்சுட்டு இருப்பேன் அப்படின்னா உடனே எழுந்துட்டானா அவன் ரட்சிப்பான் காட்சி கொடுப்பான் தர்மானா நிற்பான்றதுக்காக போகலையா பகவான் என்னோட தர்மானா நிக்கிறது தான் பார்க்கலையா பகவான் என்னோட வாசல்ல நின்னா அவனை நித்தியம் பார்த்துட்டு இருப்பேனே மோட்சம் கூட அவனுக்கு லட்சியமா இல்லையா அவனை நித்தியம் பார்த்துட்டு இருப்பேனே சுத்தல லோகம் போனன்னா வாசல்ல பகவான் நின்றுட்டு இருந்தான் அப்படின்னா அவன் இந்திரனாக நான் இந்திரனாகிறது இருக்கட்டும் மோட்சம் கிடைக்கிறது இருக்கட்டும் அது யார் கூடும் உந்தனோடு உற்றோமே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை டெய்லி நேர்ல என்னால பூஜை பண்ண முடியுமே அதனால எழுந்துட்டான் சுத்தல லோகம் போனான் தன்னோட குடும்பத்தோட இருந்தா பகவான ஜனார்தன சுவாமின்னு சொல்றோம் இல்லையா அவனுக்கு தான் ஜனார்தன சுவாமின்னு வாமன அவதாரத்துல மூணு விதமான ரூபங்கள் இருக்கு அழகழகா சுக்கர் மூணு பேருக்குமே ஸ்துதி பண்றார் வாமன ரூபம் திரிவிக்ரம ரூபம் ஜனார்தன சுவாமி அந்த ஜனார்தன சுவாமி நம்ம இங்க பார்த்தோம் அப்படின்னா திருமழிசை ஆழ்வார் அப்படின்னு ஒருத்தர் இருக்குல்ல அவரோட அவதாரஸ்தலம் திருமழிசைன்னு பூந்தமல்லி பக்கத்துல இருக்கு அங்க இருக்கிற பகவான் ஜனார்தன சுவாமி அதே மாதிரி வர்க்கலா அப்படின்ற கஷேத்திரம் ஒன்று இருக்கு கொல்லத்துக்கும் திருவனந்தபுரத்துக்கும் நடுவில் அங்கே அழகா ஒரு குன்று மேலே இருக்கான் ஜனார்தன சுவாமி அந்த ஜனார்தன சுவாமிக்கு என்ன வேலைனா பக்தர்களுக்கு தர்வானா இருக்கிற வேலை நம்ம நினைச்சுக்கணும் இன்னைக்காவது நம்மளுக்கு ஏதாவது ஒரு சின்ன உபகாரம் பகவானால போகணும்னா நம்ம அஃப்கோர்ஸ் அவனை தர்வானா நினைக்கக்கூடாது அவன் தர்வானா வாசல்ல நிற்பானா அதனால வரிச்சக்கரத்து நித்திய உபாசனம் பண்ணக்கூடிய ஒரு ஒரு இடத்துல ஜனார்தனா போய் நிற்கிறான் ஏட்டுபா ஆச்சாரியெல்லாம் யார் யார் நிற்கிறோம் போல இது விக்கிரகம் அனுகிரகம் யோசிச்சு பாருங்க தர்மத்துல இருந்தா அகங்காரம் இருந்ததையும் அடுத்து இந்திரனா கூட இருப்பான் இந்திரனா இருந்தா அவன் கதி என்னத்துக்காக இருக்கு மறுபடியும் அமிர்த மதனம் பண்ண வேண்டியதுதான் நாளைக்கு பகவான் கிட்ட போய் மழையை அனுப்ப வேண்டியதுதான் பிரபு சக்கரவர்த்தி கிட்ட அவமானப்பட வேண்டியதுதான் துர்வாசன் கிட்ட சாபம் வாங்கிக்க வேண்டியதுதான் விஸ்வரூபனை போய் தனி இதெல்லாம் ஒரு பதவியா இதுக்கு போய் ரொம்ப கஷ்டப்படணுமா நம்ம பகவான் அழைய தெரிய வேணாமா அதனால பகவான் என்ன பண்ணான் முதல்ல இவனுக்கு நித்திய தரிசனம் கொடுக்குறான் பின்னாடி ராவணாதிகள்லாம் வரா சுத்தல லோகத்துக்கு வந்து அதை கேப்சர் பண்ணோன்னு பகவான் சண்டை போட்டு திருப்பி அனுப்பான் அவனை ரட்சிக்கிறா அவனுக்கு இந்திர பதவியை கொடுத்தும் இந்திரனுக்கும் இவனுக்கும் என்ன என்னோட குருநாதர் அழகா சொல்வார் அடுத்த இந்திரன் இருக்கிறச்ச கோர நிலையில கிடையாது ஏன்னா அந்த இந்திரனுக்கு இதெல்லாம் பண்ண தெரியாது
இப்ப இவன் பண்ணிட்டு இப்ப இருக்கிற இந்திரன் பண்ற எதுவுமே அடுத்த இதுல கிடையாது, வேற லீலைகள் வரும். அடுத்த இதுல கௌரவ லீலைகள் கிடையாது. இவன் பதில் சக்கரவர்த்தி இந்திரனா இருக்கா? ஆக்சுவலி அவனுக்கு பகவான் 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 தான் உட்காந்துருப்பான். அவனுக்கு அந்த போகத்த அனுபவிக்கிறதுக்கு அப்புறம் அதுக்கு மேல மோட்சமும் கிடைப்பான் தான். பகவான் இவனுக்கு நிகரம் பண்ணானா அனுகிரகம் பண்ணான். அப்ப ஏற்பட்ட ஒரு ஸ்தித்திய பதில் சக்கரவர்த்திக்கு பகவான் கொடுக்கிறான். இந்த சூக்ஷ்மங்கள் நிறைய பேருக்கு தெரியுது. நிறைய எல்லாரும் வந்து ஏமாத்துறான், மேலே போனாலும் என்னெல்லாமோ வியாக்கியான கண்டுபடி வாய்க்கு வந்தபடி சொல்றான், எழுதுறான். இதெல்லாம் தெரியணுன்றதுக்காக எடுத்து வைக்கிறது, அது இல்லாம அந்த மாதிரி நம்மளை வச்சுக்கணும். அகங்காரன்றது ஒரு இன்மை அளவு கூட நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. நூற்று பையனால நம்ம அவனையே பார்த்துட்டு இருக்கணும், அவனையே எப்பவுமே நினைச்சிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு பிரேமியன் அழகா சொல்லுவார், ஆச்சாரியெல்லாம் அழகா சொல்றார். நம்ம அவன் மயமா ஆயிட்டோம் அப்படின்னா நம்மளை ரட்சணம் பண்ண வேண்டியது அவன் பொறுப்பு. அவன் சுத்தளத்தில் தான் வைக்கட்டும், இந்திர பதவியில் தான் வைக்கட்டும், மோட்சம் தான் கொடுக்கட்டும், அவனோட இஷ்டம் அப்படின்ற ஒரு பாவம் நம்மளுக்கு வரும். அப்படின்றதுனால இந்த உபாக்கியானம் ரொம்ப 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 முக்கியமான ஒரு உபாக்கியானம். இது முடிஞ்ச உடனே இதில் இதில் ரசமான விஷயம் என்னன்னாக்க, பகவத் அனுகிரகம் இன்னைக்கு பரிவர்த்தனை ஏகாதசின்னு பேர். வாஸ்தவத்திலே இன்னைக்கு வாமன ஜெயந்தி ஒரே நிமிஷம் கல்புராத்தி காமிச்சிடலாம். வாமன அவதாரத்துக்கு இன்னும் மேல ஒரு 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 20-25 நிமிஷம் போகும்னு நினைக்கிறேன் கதை. அதுக்கு எல்லாருக்கும் சம்மதம் அப்படின்னு இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 9:09-10 பிடிச்சிடலாம். தயவு செஞ்சு கொஞ்சம் க்ஷமிச்சுக்கணும், இன்னைக்கு கொஞ்சம் நேரம் ஆகுது. அது அற்புதமான உபாக்கியானம். ரொம்ப தேங்க்ஸ் மகாராஜ். வாமன அவதாரம் இன்னைக்கு வாமன ஜெயந்தி அறிக்கை கேட்கணும்னா எஃபேர் பண்ணி இதெல்லாம் பகவத் அனுகிரகம் தான். நம்மளா இதெல்லாம் பிளான் பண்ணி அது எல்லாத்தையும் பண்ண முடியும் இல்லையா? அதனால சொல்லது நானும் நினைச்சேன். அருண் சொன்ன காலையில் பகவத் அனுகிரகம் கண்டிப்பா. இப்போ அது முடிச்சு மத்ஸ்யாவதாரம் நடக்கிறது. மத்ஸ்யாவதாரம் நம்மளுக்கு தெரிஞ்ச உபாக்கியானம் தான் அப்படின்றதால மேலே பார்த்துட்டு போகலாம். இன்னைக்கு வாமன ஜெயந்தின்னு சொன்னோம். அதே மாதிரி பரிவர்த்தனை ஏகாதசி அப்படின்னா, ஏகாதசி அன்னைக்கு அம்பரீஷன்ற மகாராஜாவை ஸ்மரிச்சிருந்தாலே ஒரு பெரிய பாக்கியம் அப்படின்றா. அடுத்த சரித்திரம் அம்பரீஷ் சரித்திரமாக வருது. அந்த அம்பரீஷ் சரித்திரத்தை ரொம்ப விஸ்தாரமாக இதுக்கு முன்னாடி பார்த்தோம். போன வருஷம் பகவத் அனுகிரகம் அண்ணாமலையோட ஆனிவர்சரி அன்னைக்கு செப்டம்பர் 15 அன்னைக்கு இதே இடத்துல இந்த க்ஷேத்திரத்தில் நம்ம அதை அனுபவித்தோம், ரொம்ப விஸ்தாரமாக அனுபவித்தோம். அதனால இன்னைக்கு கொஞ்சம் சங்கிரகமாக அதை பார்த்துட்டு மேலே போகலாம் அப்படின்னு ஒரு அபிப்பிராயம். குருநாதால் எவ்வளோ தூரம் சொல்ல வைக்கிறாரோ சொல்ல வைக்கணும். முக்கியமாக நம்மளுக்கு அம்பரீஷ் சரித்திரம் தெரிஞ்ச சரித்திரம் தான். ஆனால் நம்மளாம் என்ன நினச்சிக்கிறோம், அம்பரீஷ் சரித்திரம், அம்பரீஷன் ஒரு பெரிய மகாராஜன் இருந்தான், பகவான் கிட்ட பக்தி பண்ணிட்டு இருந்தான். அவன் ஒரு தடவை பிருந்தாவன ஏகாதசி அனுஷ்டானம் பண்ணான். அந்த இடத்துல வந்து துவாதசி பாரணை பண்ணி வைக்கணும், துர்வாச முனிவருக்கு பாரணை பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படுறான். அவர் மக்னம் ஆயிடுறார். அதனால பாரணை பண்ணுறதுக்கான காலம் ஆல்மோஸ்ட் தவறின்னு இருக்கு. அதுக்கான இவன் துளசி தீர்த்தம் எடுத்துக்கிறான். அதை பார்த்தோன்னே அவர் கோபம் வருது. ஒரு பிரம்மராட்சசன் ஏவரார், சுதர்சன ஆழ்வார் இவன் பக்கத்திலே பகவான் இவனுக்கு கொடுத்துட்டு போயிருக்கார். அவர் அந்த பிரம்மராட்சசன் பொசுக்கி துர்வாசரை நேராக வைகுண்டம் வரைக்கும் கூட்டின்னு போறார். பகவானோட திருவடியில் அவன் உடறார். துர்வாசர் உடறார். உழுந்து என்னை காப்பாற்றணும், அனுகிரகம் பண்ணணும், இந்த சுதர்சனம் உங்களோட சக்கரம் தான், நீங்கள் அதை ஆகர்ஷிச்சுக்கணும் அப்படின்றார். பகவான் கேட்குறா, என்னென்ன சும்மா நினச்சிருந்தியா, நான் ரொம்ப இண்டிபெண்ட்டாக நான் சுதந்திரமானவன் நினச்சிருந்துருக்கியா, அகம் பக்த பராதீனகா, அதனால் அம்பரீஷ பதவேவன்னு திருப்பி அனுப்புகிறார். அம்பரீஷன் கிட்ட திரும்பி வரார், அவரோட காலில் விழுறார்.
அவன் உடனே திடுக்கிட்டு போறான், நான் என்னோட முன்னோர்களுக்கு நான் ஏதாவது அபச்சாரம் பண்ணிட்டேன்னா பித்ருக்காரியெல்லாம் சரியா பண்ணலையா, எனக்கு ஒரு அகங்காரம் வந்துட்டா இப்பேற்பட்ட ஒருத்தர் என்னோட திருவடியில் வந்து உடறாரேன்னு நடுங்கி நீங்கறா. உடனே சுதர்சன ஆழ்வாருக்கு ஒரு அழகான ஸ்துதி ஒன்று பண்றான், என்னோட பித்திருக்காரியங்கள்லாம் கரெக்டாக நடக்கும் பட்சத்தில், என்னோட முன்னோர்கள் என்னோட பித்திருக்கள்லாம் பரவாயில்ல சரியாக ஆராதனம் பண்ணும் பட்சத்தில் எனக்கு அகங்காரம் அப்படின்றது கொஞ்சம் கூட இன்னும் கூட இல்லாமல் பகவத் பக்தின்றது பரிபூர்ணமாக இருக்கும்ன்ற பட்சத்தில் சுதர்சன ஆழ்வாரே நீங்கள் இந்த பிராமணரை ஒன்றும் பண்ணாமல் விலகிடணும்னு சொன்ன உடனே அவர் விலகினாலும் அதை நிரூபணம் பண்ணுறதுக்கு அப்படின்றது சரித்திரம், ரொம்ப அழகான சரித்திரம். அதில் நம்ம ரெண்டு மூணு விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். இதையும் போன வருஷம் பார்த்தோம், இருந்தாலும் இது எவ்வளோ தூரம் பார்க்கலாம் திருப்பி திருப்பி, ஏன்னா இதுதான் நமக்கு வரமாட்டேங்குது அப்படின்றதுனால இதை மட்டும் ஒரு ஒரு 10-15 நிமிஷம் முடிஞ்ச வரைக்கும் பார்ப்போம். குருநாதோட அனுகிரகத்தோட சுக்கர் எடுத்தவொடனே ஆரம்பிக்கிறார், அம்பரீஷோ மகாபாகர் சப்தத்வீபவதீம் மஹீம் அவ்யயாம் ச ஸ்ரீயாம் லப்த்வா விபவம் சாதுலம் புவீம் அப்படின்றார். அம்பரீஷ அப்படின்னோடனே மகாபாக அப்படின்ற பேர்பட்ட ஒருத்தன் ஜனகர் அம்பரீஷ், இவா ரெண்டு பேர் தான் ராஜ ரிஷிகளாக இருந்தானாம். சொல்லுவான் பகவான் நம்ம உன்னே போய் உண்டோன்னா சோதனை பண்ணுவான், ஏதாவது பண்ணுவான், இதெல்லாம் சும்மா சொல்லிட்டு நம்ம கர்மா இருந்தாலும் அதுக்கேற்ற பண்ணிட்டு இருக்கான், அது வேறு விஷயம் இல்லையா. ஆனால் ஜனகரையோ அம்பரீஷனையோ இம்மி அளவுக்கு கூட அவன் பெருசாக வந்து சோதிச்சிடல, அவ்வளோ ஒரு சர்வ போகத்தோடு இருந்தும் ரிஷி மாதிரி இருந்தார், ராஜ ரிஷின்றதுனால பேர். அதனால அம்பரீஷோ மகாபாக அப்படின்னு எடுத்தவொடனே ஆரம்பிக்கிறார். அவன் யாருன்னா சப்தத்வீபவதீம் சப்தத்வீபங்கள் முன்னாடியே சொல்லியிருக்கோம், அமெரிக்கா ஆப்பிரிக்கா அண்டார்டிகா எல்லாத்துக்கும் சேர்த்து அவன் தான் சக்கரவர்த்தி. ஆனால் அவ்வயாம்ச ஸ்ரீயாம் லப்த்வா, பகவான் அவங்ககிட்ட அவ்வயம்னா அழியக்கூடியது, அவ்வயம்னா அழியாத நிலைக்கிறது, அழியாத ஒரு ஸ்ரீயை கொடுத்துருக்கான். அது என்னடா அது அழியாத ஸ்ரீ, பெரிய கங்காளம் கங்காளமாக தங்கம் எடுத்துருக்கா அக்ஷய பாத்திரம் மாதிரி எடுத்து எடுத்து வரும்போது இருக்குன்னா சலையான ஸ்ரீ பலம், அச்சலையான ஸ்ரீ ஞானம், அந்த ஞானத்தையும் கொடுத்து வச்சிருக்கா. அவனா எப்படி இருக்கான் அப்படின்னா, வாசுதேவே பகவதி தத் பக்தேஷு ச சாதுஷு பிராப்தோ பாவம் பரம் விஸ்வம் ஏதம் லோஷ்டவத் ஸ்மிருதம் அப்படின்னா. அவன் எப்படி இருக்கான், வாசுதேவே பகவதி தத் பக்தேஷு, வாசுதேவனே நடிச்சுட்டு இருக்கான், அவனுக்கே பக்தி பண்ணிட்டு இருக்கான், அது மட்டும் இல்ல சாதுஷு அவனோட அடியார்க்கு அடியார்களுக்கு பக்தி பண்ணிட்டு இருக்கான். பிராப்தோ பாவம் பரம் விஸ்வம் இந்த பூரா பூமியை அவனுக்கு கிடைச்சாலும் ஏனேதம் லோஷ்டவத்து ஸ்மிருதம் இருக்கான், இதெல்லாம் மண்ணாங்கட்டி, லோஷ்டனா மண்ணாங்கட்டி, மண்ணாங்கட்டி இதைதான் தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் ஏகாதசி அம்பரீஷ சரித்திரம் கேட்டுட்டோம்னா, கதை ரொம்ப சுவாரஸ்யமான கதை தான், அதை எவ்வளோ தரமானாலும் அனுபவிக்கலாம், போன வருஷம் அனுபவிச்சோன்றதுனால வேகமாக போகிறோம், ஆனால் இதுதான் அனுபவிக்கணும், இதுதான் கற்றுக்கணும். வாசுதேவே பகவதி தத் பக்தேஷு ச சாதுஷு ரெண்டும், அவனுக்கும் பக்தி பண்ணணும், அவனோட சாதுக்கள் அவனோட பாகவதாளுக்கும் பக்தி பண்ணணும். பிராப்தோ பாவம் பரமுஷும் ஏனேதம் லோஷ்டவத்து ஸ்மிருதம், ஒரு சின்ன ஐஃபோன் ஆகட்டும், ஒரு ஒரு ஐபேட் ஆகட்டும், ஒரு கேமராவாகட்டும், ஒரு தங்கம் ஆகட்டும், 10 ரூபாய் ஆகட்டும், 10 கோடி ரூபாய் ஆகட்டும், ஏனேதம் லோஷ்டபத்து ஸ்மிருதம், இதெல்லாம் மண்ணாங்கட்டி பகவானோட அனுகிரகம், அவனோட சாயுஜத்துக்கு முன்னாடி இதெல்லாம் என்ன அப்படின்னு இருக்கணும். அது எப்படி வரும், லேசில் வந்துடாது அது, அது எப்படி வரும் அப்படின்னா, அவன் இருக்கிற மாதிரி இருந்தா வரும். அம்பரீஷன் எப்படி இருக்கான்னு கத்துக்கணும், என்னோட முன்னாள் ஒரு ஒரு வார்த்தையும் எடுத்துக்கோ, கத்துக்கோ, டெய்லி லெட்டர் பண்ணு, டெய்லி அந்த மாதிரி நடிக்கவாது நடி, அங்கசங்கமம் பாதசரோரசௌரவே ஸ்ரீமத்வலஸ்யாசனம் ததர்ப்பிதே பாதௌ ஹரே க்ஷேத்ரபதாபிஷர்ப்பணே ஷீரோ ரிஷிகேஷ பாதா அபிவந்தனே காமம் ச தாஸ்ய நது காமகாம்யயா யத் உத்தம ஸ்லோகஸ்ய ஜனாஶ்ரயாரதிஹி சவை மரக்கம் ச பதாரவிந்தயோ சபை மனப்பிரமிஷ பதாரந்தே
கிருஷ்ணனோட பதாரங்கிட்ட மனசுல உள்ளே வரக்கூடாதுன்னு இந்த பாவத்தை தேர்தல் மாட்டமா மேல ஒரு வார்த்தை கூட வர சபையை மறக்க கிருஷ்ண பதார இருந்து அவனோட பாதாரங்கிறது தன்னோட மனசுல தாங்கினப்புறம் வேற என்ன வரும் வாசாம்சி வைகுண்ட குணான்னு வரணும் வாய திறந்தா வைகுண்ட குணான்னு வரணும் தவிர அதுக்கு மேலே எதாவது பேசணும் குருவை பற்றி பேசணும் சாதுக்களை பற்றி பேசணும் என்னென்னாலும் பேசிட்டு நான் எப்பேற்பட்ட பண்டிதன் காமிச்சிக்கிறதுக்காக எவ்வளவுலாம் சொல்லுவாங்க கரோஹரேர் மந்தன மார்ஜனாதிஷு நம்ம கையை உபயோகப்படுத்துறோம் அப்படின்னா கோயில்களையும் பகவான் இருக்கிற இடத்தையும் சுத்தி பண்றதுக்காக இருக்கணும் இஸ்கான் போனேன்னா மஞ்சிர மந்திர மார்ஜனம் அப்படின்னு ஒரு சேவை ஒன்று அதை கட்டினால்னா என்ன பண்ணுவாங்க இப்போ பைசா கட்டணும் கட்டினோட கையில் ஒரு தொடக்கத்தை கொடுத்துருவோம் பைசா கேட்டு தொடப்பத்தை வாங்கிக்கணும் தொடப்பத்தை வாங்கிட்டு அழகா பெருக்கும் பகவான் அந்த அனுகிரகம்லாம் கொடுத்தான் பிருந்தாவனத்துக்கு போனேன்னா அந்த இடத்துல ராதா வல்லபன் ராதா ஜெகன்மோகன் மாங்கே பிஹாரிஜி ராதா ரமணன் ராதா கோபிநாத் ராதா தாமோதர் கோயிலுக்கு போகும்போ அந்த அர்ச்சகால் கிட்டே இருப்பது கைங்கரியம் பண்ணணும்னு சொல்லுவோம் உடனே ஒரு தொடப்பத்தை எடுத்து பெருக்கும் தோன்றும் எங்களுக்கெல்லாம் இங்கே இருக்கிற எங்களுக்கெல்லாம் சிலருக்கெல்லாம் பத்ரிகாசிரமத்தில் பத்ரிநாராயணனோட கோயில் அந்த பாக்கியம் கிடச்சிது அவங்க போர்ச்சியை கையில் தொடக்கத்தை கொடுத்துட்டான் பெருக்கும் போட்டான் தரோஹரே மந்திர மார்ஜனாதிஷு ஸ்ருத்திஞ்ச அச்சுத சத்ததோதையே என்னெல்லாமோ கேட்கணும்னு ஆசைப்படும் அச்சுதனோட கதையெல்லாம் கேட்கணும் வேற எதையெல்லாமோ கேட்டுருப்போம் முகுந்த லிங்காலே தர்ஷனே கிருஷ்ணோ வெக்கேஷன் போனோம் துபாய் போனோம் சிங்கப்பூர் போனோம் ஊட்டி போனோம் எங்கெல்லாமோ போனோம் போகணும்னு ஒரு இடம் கொஞ்சம் நம்மளுக்கு தோணித்தனா முகுந்த லிங்காலே தர்சனம் பகவானோட ஆலய தர்சனத்துக்காக போகணும் நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஸ்பர்ஷம் இந்த ஏதாவது நம்மளுக்குலாம் இதுதானே போகணும் நம்ம ஏதாவது ஸ்பர்ஷம் பண்ணுது தொட்டுக்கணும் நம்மளுக்கு ஒரு டச் ஒன்று தேவைப்படுறது அப்படின்னா திருத்திய காத்திர ஸ்பர்ஷே அந்த சங்கமம் உங்களோட திருத்தியர்களை நான் கட்டி பிடிச்சிக்கணும் அப்படி இல்லை உன்னோட பிரித்தியர்கள் என்ன கட்டிப்பிடிச்சு உபயோகத்தை கட்டிப்பிடிச்சு அவ வரணும் ஆ மாதவா வந்தியா வா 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 நான் கட்டிப்பிடிச்சுட்டு அதுக்கு மேல ஒரு சுத்தி இருக்காணம் பாத சரோஜ சௌரபே ஸ்ரீமத் துளசியா ரசனம் ததற்பித்தே என்னத்துக்கலாமோ நம்ம ஒரு டேஸ்ட வளர்த்துக்க ஒரு ஹல்வால இருந்து ஒரு தரட்டிப்பால இருந்து ஒரு ஜாங்கிரில இருந்து 10 கோடி ரூபாய் சம்பாதிக்கணுன்றதுலேருந்து ஒரு மேனேஜர் பதவியிலிருந்து ஒரு பெரிய சிஇஓ பதவியிலேருந்து பிரசிடென்ட்லேருந்து இதுலேருந்து அதுலேருந்து என்னென்னாமோ எதுவுமே இல்லாமல் ருச்சியை வளர்த்துட்டோம் எல்லாம் ருச்சினால தான் வருது இது எல்லாமே என்ன இப்படி போட்டணும் ஆஹா என்னவா சொல்கிறான் ஆஹா என்னவா பாடுறான் இதுவும் ஒரு ருச்சி தானே ருச்சின்னு ஒன்று இருந்ததுன்னா துளசி தீர்த்தத்தோட ருச்சி என்னோட குருநாதர் அழகாக சொல்லுவார் இந்த இடத்துல அந்த பார்த்தேன்னா இந்த உலக விஷயத்துலேருந்து நீங்கு நீங்கு நம்மளோட சாஸ்திரம் சொல்கிறது இல்லை சாப்பிடாத சொல்லலை வெள்ள போகாத சொல்லலை கையை காலை ஆட்டாத சொல்லலை பேசாத சொல்லலை கேட்காத சொல்லலை இந்த மாதிரி சொல்லலை இதெல்லாம் பகவத் விஷயமா பண்ணு அதுதான் இவன் பண்ணுறோம் ஒரு டேஸ்ட்னு ஒன்று வளர்த்துக்கணும்னா துளசி தீர்த்தத்தை தவிர வேறு ஏதாவது வாயில் போட்டால் சீச்சி என்ன சப்பு சப்புன்னு இருக்கு அப்படி இருக்கணும் எங்கேயாவது வெளியில் போகிறோம் ஊட்டி போகிறோம் அந்த பள்ளத்தாக்க பார்க்குறோம் ஆகாங்க சே பகவானோட சாதகிராம கஷேத்திரம் மாதிரி இல்லையே அப்படி நினச்சிக்கணும் ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறோம் ஏதோ ஒருத்த கேட்குறோம் ரொம்ப ரம்யமாக இருக்குது ஆஹா என்ன அழகாக இருக்குது ஹிந்தோட என்னவா பாடுறா அது வந்து ஏதோ ஒரு சினிமா பாட்டாக இருந்தா எந்த பிரயோஜனமும் இல்லை பகவானோட இது கேட்கலையே யாரோ அழகாக பாடுறா என்னெல்லாமோ சொல்கிறா பகவானோட கதை இல்லையே அப்படி இருக்கணும் அதனால என்னோட குருநாதர் அழகாக சொல்லுவார் இதெல்லாத்தையும் வரிச்சிக்காதீங்கோ அது நம்மளால முடியாது இதெல்லாம் வரிச்சிக்காதீங்கோ மாற்றுக்கணும் ஒவ்வொருத்தருக்கும் சங்கல்பம் குருநாதரோட சங்கல்பம் குருநாதரோட அனுகிரகம் விண்ணப்பிச்சுக்கிறேன் ஒவ்வொருத்தருக்கும் பகவான் வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுத்துருக்கான் ஒரு ருச்சியை கொடுத்துருக்கான் ஏதோ ஒரு பலத்தை கொடுத்துருக்கான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேலண்ட் இருக்கு இல்லையா அந்த டேலண்ட் என்னன்னு போய் தியானம் பண்ணி கண்டுபிடிங்கோ அந்த ருச்சி என்னன்னு கண்டுபிடிங்கோ அது பகவத் விஷயமா மாத்து நன்னா வரைய தெரியுறதா கிருஷ்ணா வரைங்க நன்னா பாட தெரியுறதா கிருஷ்ணகானமா பாடுங்க நன்னா பேச தெரியுறதா கிருஷ்ண கதையா சொல்லுங்க நல்லா ஆர்கனைஸ் பண்ண தெரியுதா கிருஷ்ணனோட கோயில் போய் நல்லா அட்மினிஸ்ட்ரேட்டராக இருந்தோம் அந்த மாதிரி ஒன்று ஒருத்தையும் திருப்பி விட திருப்பி விட திருப்பி விட என்ன ஆகுது நம்மளோட மனசு லயம் எங்க ஆகுது கிருஷ்ணன் கிட்ட மனோலயம் ஏற்பட்டதுனால தான் சித்தத்தில் லயம் ஏற்படும் சித்தத்தில் லயம் ஏற்பட்டால் ஆத்மாவில் அது அப்படியே ஒன்றுடும் ஆத்மாவில் ஒன்று இருக்கிறா அப்புறம் அசுபத்தியை அவன் தான் பிடிச்சிக்குவான் அதனால
ஸ்ரீமத் துளசிய ரசனம் ததற்பித்தேன் ரச்சை நிறுத்தி சொல்லுவார் என்னோட குருநாதர் இவ்வளவும் பண்ணுங்கோ பாதோ ஹரே க்ஷேத்ர பதான சொற்பனே கஷீரோ ரிஷிகேஷ பாதாபி வந்தனே நம்ம தலை புனியணும்னா யாரோட முன்னாடியும் புனியக்கூடாதா ரிஷிகேஷம் இல்லைன்னா அவனோட பிரத்திய பிரத்திய அவள் முன்னாடி மட்டும்தான் புனியணுமா நாத்தேன புருஷோத்தமே திருஜகதா மேகாத்திபே சேதசா சேவ்யே ஸ்வஸ்ய பதஸ்ய தாத்தரேஸ்வரே நாராயணே திஷ்டதி எம் கஞ்சித் புருஷ அதமம் கதுபே கிராமேஷம் அல்ப அர்த்ததம் சேவாயே மிருகாமஹோ நரமோ மூக்கா வராக்கா வயன்ற முக்குந்த மாலையில் குருசேகராழ்வார் அதமன் கிட்ட போய் உன் தலையை கொண்டு கேடா நாத்தேன புருஷோத்தமே புருஷோத்தம் தான நாதன் அவங்கிட்ட போய் தலை குனியத்துபடில் ஒரு அதமன் கிட்ட போய் புருஷ அதமே ஒரு அதமன் கிட்ட போய் மேனேஜர்ன்ற அதுன்ற சீஃப் மினிஸ்டர்ன்ற பிரைம் மினிஸ்டர்ன்ற அவ கிட்டலாம் போய் தலை தலை குனிஞ்சு சலாம் சலாம் சலாம்னு போட்டுட்டு இருக்கீங்க நாராயணே திஷ்டதி அவனோட சேவையை மட்டுமே நீ வாங்கணும் கிராமேஷ அல்ப அர்த்ததம் அல்பத்தை போய் அர்த்தம் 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 வாங்கிட்டு இருக்கீங்க என்ன பிரயோஜனம்ன்றா அதே தான் இங்க சொல்றார் ஷீரோ ரிஷிகேஷ பாத அபிவந்தனே ரொம்ப அழகா அர்த்தம் அவன் அப்படி இருந்தானா நேத்துக்கு பார்த்தவனும் அப்படிதான் இருக்கான் இன்னைக்கு பார்த்தவனும் அப்படிதான் இருக்கார் காமாம்ச தாஸ்ய ஏதாவது ஒண்ணு நம்மளுக்கு காமம் வேணும்னா ச தாஸ்ய நத்து காம காமியா எதுவுமே வேணும் அப்படின்னு இல்லாத ஸ்திதி வேணும் நேத்து பிரகலாதனா தானே கேட்டிருந்தான் இவரும் அதுதான் கேட்கிறார் உனக்கு எதையாவது வேணும்னு பகவான கேட்கணுமா சுச்ச தாஸ்ய அவரோட தாஸ்யனோட பாத தூளி வேணும் வேற எதுவும் வேணும்ன்ற எண்ணம் வேண்டாம் அப்படின்ற வேண்டுதலை வச்சுக்கணுமா அது எல்லாத்தையும் வச்சிருந்தா என்ன ஆகும் என்ன ஆகும் உத்தம ஸ்லோக ஜனாஸ்ரயே ரதி அப்படிதான் பகவான் என்ன ரத்தி வருமா அப்படி ரத்தி வந்துதான் ஏனே எதுவும் லோஷ்டமத்து ஸ்மிருதம் அப்படின்னு இருக்க முடியும் அப்படின்றத மட்டும் நம்ம இன்னைக்கு பார்க்கறதுக்கு அவ்வளவுதான் நம்மளுக்கு அவகாசம் இருக்கும் அப்படி இருந்தாராம் அம்பரீஷ் மகாராஜா அதுக்கு மேல அவர் இருந்தது சுதர்சன ஆழ்வார் வந்ததெல்லாம் நம்ம பார்த்துட்டோம் அதுக்கு மேல எடுத்து வைக்கிறார் பலவிதமான சரித்திரங்கள்லாம் எடுத்து வைக்கிறார் எடுத்து வச்சுண்டு ஒரே ஒரு ஸ்லோகத்துல ஒரு அத்தியாயத்துல ஒரு ஸ்லோகத்துல ராமாயணத்தை சந்தேகமா சொல்றார் அந்த ஒரு ஸ்லோகம் மட்டும் இன்னைக்கு நம்மளுக்கு பார்த்துக்கிறதுக்கு அவகாசம் இருக்கும்னு நினைக்கிறேன் ஒரு பத்து நிமிஷம் உங்களுக்கு எல்லாம் ஆட்சேபம் இல்லை அந்த ஒரு ஸ்லோகம் அழகா எடுத்துட்டு அதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கணும் அப்படின்றத மட்டும் சங்கிரகமா எடுத்துட்டு மேல நம்ம பண்ணலாம் அவர் சொல்லிட்டே வரார் நிறைய கதைகள்லாம் சொல்றார் ஊர்வசி புரூர்வ சக்கரவர்த்தி ஆய்வா கதையெல்லாம் சொல்லிட்டு வரார் ரகுகுல வம்சத்துல ராமச்சந்திரமூர்த்தி பத்தி சொல்றார் ஒரு ரெண்டு அத்தியாயத்துல ராமஸ்துத்திய சொல்றார் சுக்கர் அதை வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி ஒரே ஒரு ஸ்லோகத்துல ஏக ஸ்லோகி ராமாயணம் ரொம்ப ரொம்ப பிரசித்தம் ராமாயணம் டெய்லி படிக்க முடியாதவா இந்த இந்த ஒரு ஸ்லோகத்தை சொல்லிண்டா போறோம் குர்வர்த்தே தித்திராஜ்யம் விசரத் அனுவனம் பத்மபத்யாம் பிரியாயாம் பாணிஸ்பர்ஷாக்ஷமாப்யாம் மிருஜித பதருஜோயோ ஹரீந்திராணஜாப்யாம் வைரோப்பியா சூர்பணக்கியா பிரிய வரகுருஷாரோபித ப்ரூஹி விஜும்ப்ர த்ரஸ்தாப்திஹி பத்த சேது கலதவதன கோசலேந்திரோவதான்னஹ குர்வர்த்தே திக்த ராஜ்ய அப்படின்னு ஆரம்பிக்கிறார் முடிக்கிறது கோசலேந்திரோ வத வதான்னஹான்றார் எந்த கோசலேந்திரன் இதெல்லாம் பண்ணானோ அவன் என்னை ரட்சிக்கட்டும் அப்படின்னு ஆரம்பிக்கிறார் குருவர்த்தே தெக்க ராஜ்ய குருனா பெரிய விஷயம் அர்த்தம் அர்த்தம்னா விஷயம் விசேஷமும் குருவர்த்தே தெக்க ராஜ்யஸ் அவர் ராஜ்யத்தை தியாகம் பண்ணான் ராமபிரான் தியாகராஜன் தியாகராஜன் இவர் அதனாலதான் புத்திரபுத்தினாராம் தன்னோட பேர்னால புத்திரபுத்திக்கல தியாகராஜன் ராமரோட தியாகத்தை நினைச்சு புத்திரபுத்தினாராம் தன்னோட கீர்த்தனத்தை எல்லாத்துலேயும் அதனால தியாகராஜன் தியாகராஜன் சொல்றார் எதுக்காக ராஜ்யத்தை தியாகம் பண்ணா அப்படின்னா பெரிய தியாகியா அப்படின்னு குரு அர்த்தே பயங்கர சுவார்த்தமா இருந்தான் எனக்கு பெரிய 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 அர்த்தங்கள்லாம் வரும் என்ன அர்த்தம் முதல்ல போய் எல்லா முனிவர்களுக்கும் தண்டகாரியத்திலும் பாக்கி கஷேத்திரத்திலும் தர்சனம் கொடுக்கணும் அவார்டோட சத்சங்கம் 24 வயசு தானே 10,000 வருஷம் இருக்க போற என்ன அவசரம் அதனாலேயே
கைகேயி கிட்ட போய் இவன் வேண்டிக்காம வேண்டின்றானா பூமி மூலமா சொல்ல சொன்னானா கைகேயி அம்மா இவன் படிக்கல பாரு ராம படிக்கவே இல்லையே அனுகிரகத்தினாலேன்றாரு இல்லையா அதனால ராமபிரான் அழகா போய் கைகேயி வரம் கேட்டுண்டா போனா எதுக்கு போனார்னா முதல்ல சாதுக்களோட சச்சங்கள் பரத்வாஜர் அப்புறமா சரவங்கர் அகஸ்தியர் இவெல்லாம் முதல்ல சச்சங்கத்தை சம்பாதிச்சுக்கிறேன் அவ கிட்ட இருந்து இதெல்லாத்தையும் உபதேசங்கள்லாம் எடுத்துக்கிறேன் அப்புறமா ராஜ்யத்தை பரிபாலனை பண்ணலாம் பகவானே இருந்தா கூட எப்படி இருக்கோம் பாருங்க அடுத்த அர்த்தம் அடுத்த குருவர்த்தம் என்ன அப்படின்னா என் தம்பி எப்படி இருக்கா பாருங்கன்னு காமிச்சு கொடுத்தான் வெளியில வந்தாலும் இன்னைக்கெல்லாம் இருக்கிற ராஜ்யத்தை பிடுங்கன்னு போயிடுறான் கோயிலேஷன் கவர்மெண்ட் சொல்லிட்டு இல்லாத எல்லாத்தையும் யாருக்கு ஓட்டு போடலையோ அவனா உட்காந்துருக்கான் இவர் வந்து ராஜ்யத்தை எடுத்து கொடுத்து அவன் அம்மாவை திட்டுட்டு இவர் வர்றாரு பரதர் பரதாழ்வன் வந்து தன்னோட அண்ணாவோட பாதுகா எடுத்துட்டு போய் பாதுகாப்பட்டாபிஷேகம் பண்ணி ராஜ்யம் பண்றான்னா எப்பேற்பட்ட வருது அவரோட நிகா என்னன்றத காமிக்கணும் அது ஒரு பெரிய அர்த்தம் இல்லையா அதை சம்பாதிக்கணும்னு ஆசை பின்னாடி இவாள்லாம் இந்த கலியுகம் வந்ததுக்கு அப்புறமா நான் பிருந்தாவன லீலையிலும் பிருந்தாவனத்திலையும் மதுரையிலும் துவாரகையிலையும் தான் பண்ண போறேன் வாக்கு இடெல்லாம் என்னத்துக்கு அது பாரத புண்ணிய பூமி முழுசா என்னோட பாதம் படணுமேன்னு சொல்லிட்டு அனுமனும் பத்மபத்யாம் பிரியாயா மரத்துக்கு வரம் மரத்துக்கு வரம் மரத்துக்கு வரம் மரத்துக்கு வரம் தாவினான் நம்ம ராமபிரானோட அனுயாத்திரன்னு போடுவார் இல்லையா முதல்ல அயோத்தியில இருந்து இங்க போனார் சித்திரகுடம் போனார் அங்கிருந்து இங்க வந்தார் தண்டகாரன் அவருடைய ரூட் மேப் போட்டு பாருங்க இங்கிருந்து இப்படி வரும் இங்கிருந்து அங்க போவோம் அங்கிருந்து இங்க வரும் இங்கிருந்து இங்க போவோம் இங்கிருந்து இப்படி வரும் இங்கிருந்து இப்படி வரும் இங்கிருந்து இப்படி வரும் கிறிஸ் கிராஸ் கிறிஸ் கிராஸா போவோம் லங்கா போற வரைக்கும் பாரத பொண்ணு பூமியில தன்னோட பாதத்தை அதுவும் பாதுகையால பரதன் வாங்கிட்டா அதனால தன்னோட பாதுகையாலேயே அந்த பூமிக்கு ஒரு ஸ்பர்ஷம் இருக்கணும்னு பூமி பாரத பூமி மூல நடந்து போனோம் அதனால அனுமனம் பத்மபத்யாம் பிராயம் அங்கிருந்து போனா அதுக்கப்புறம் நினைச்சிருக்கிறான் பரத ரத்னத்தை சம்பாதிச்சுட்டேன் சரபங்கர் அகஸ்திய நிவாரத்னத்தெல்லாம் சம்பாதிச்சுக்கணும் அதுக்கப்புறம் சபரின்னு ஒருத்தர் இருக்காள் அந்த ரத்னத்தை சம்பாதிச்சுக்கணும் எல்லா ரத்னத்தையும் சம்பாதிச்சு அப்புறமா ஹனுமான்ற ரத்னத்தை சம்பாதிச்சுக்கணும் அங்கிருந்து அவன் சார்ந்து இருக்கிறதுனால சுக்ரீவ ரத்னம் மங்கத ரத்னம்னு எல்லாரையும் சம்பாதிச்சுக்கணும் இந்த உலகத்துல ராவணன் கும்பகர்ணன் பிறந்துட்டா இருந்தாலும் அவளுக்கு இந்த ஜென்மா முடிஞ்சாதான் அடுத்தது பின்னாடி வரா அதனால அவளை சம்ஹாரம் பண்ணணும் அந்த வியாஜத்துல அசுரர்கள் எல்லாரையும் உத்தாரணம் பண்ணணும் அந்த வியாஜத்துல வானரர்கள் எல்லாரையும் உத்தாரணம் பண்ணணும் அந்த ரத்னத்தை எல்லாத்தையும் சம்பாதிச்சுக்கணும் இந்த ரத்னத்தை எல்லாத்தையும் சம்பாதிச்சுட்டு விபீஷ்ண ரத்னம்ன்றவளை சம்பாதிச்சுக்கணும் சம்பாதிச்சுட்டு இங்க திரும்பி வந்தாதான் பிரேமின் அழகா சொல்லுவார் ஹாசியமா பட்டாபிஷேக போட்டோ அப்பதான் அழகா இருக்குமா இல்ல இவர் மட்டும் ஒன்றே உட்காந்து பாருங்க இவரோட பட்டாபிஷேக போட்டோ எழுதி வருவா இவா எல்லாரும் இருப்பாங்க இந்த பட்டாபிஷேக போட்டோக்காக பூனிய தோண்டி விட்டாலும் தோண்டி விட்டு பாரத புண்ணிய பூமி எல்லாம் நடந்து இத்தனை ரத்னங்களையே சேர்த்துண்டு ரொம்ப வயது இவருக்கு கிருஷ்ணமூர்த்தி என்ன ஏன் பேர் வச்சான் தெரியல இருக்கு ராமமூர்த்தி என்னன்னு வச்சிருக்கலாம் இவரும் அப்படிதான் பண்றாரு எங்கேயாவது தனியா போறாரா எங்கேயாவது போனா தான் மட்டும் போயிட்டு வரலாம் ஓகே எப்ப பார்த்தாலும் நீ வா அவரோட போட்டோ ஒண்ணு தவணாலும் எடுத்து பாருங்க எங்கேயுமே தனியா இருக்க மாட்டார் அதே மாதிரிதான் நம்ம அண்ணா குரு ஹரி எல்லாம் ஒரே மாதிரிதான் இருப்பா பாருங்க அந்த மாதிரி இருந்துட்டு இதெல்லாம் வந்தனாலும் நம்மளுக்கு என்ன பிரயோஜனம் நம்மளுக்கு என்ன பிரயோஜனம் தான் மூணு பிரயோஜனம் நம்பர் ஒன் இந்த பாரத புண்ணிய பூமியில அவர் பாதஸ்பர்ஷம் படாத இடமே இல்லைன்றதுனால இந்த புண்ணிய பூமியை மதிக்க தெரியும் அந்த புண்ணிய பூமியை மதிச்சு அந்த புண்ணிய பூமியில இருக்கிற அதை எப்படி மதிப்போம் நம்ம அப்படின்னா தர்மத்தை நிலைநாட்டி நாமாசுரத்துக்கு தான் மதிப்பு இல்லைன்னா மதிப்பு கிடையாது இந்த புண்ணிய பூமி இந்த பாக்கி எல்லாம் அர்த்த பூமி இதுதான் ஆத்மார்த்த பூமி இந்த ஆத்மார்த்த வருஷத்துல என்ன வேணாலும் இருந்துக்கோங்க வேலை அவங்களை அங்கே வந்து கூட்டிட்டு போனால் எடுத்துக்கோங்க அதனால ஒன்றும் இல்லை அதுக்காக ஒன்றும் பண்ண முடியாது இந்த பாரத பூமி பீமம் மனசால நினைச்சுப்போம் அதுக்கு ஒரு மரியாதையை கொடுப்போம் அந்த பாரத பூமி பூமி நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்கு ரெண்டு விஷயம் தர்மம் அர்த்தம் காமம் மோட்சன்றதுல தர்மத்தையும் மோட்சத்தையும் கொடுக்கக்கூடியது அர்த்தம் காமம் இருந்துட்டு போட்டோம் அது யாராலும் கொடுப்போம் அமெரிக்கா கொடுக்கும் ஆப்பிரிக்கா கொடுக்கும் அண்டார்டிகா கொடுக்கும் மேலே போனால் ஸ்பேஸ் எக்ஸல் போனால் மார்ஸில் கொடுப்போம் எல்லா இடத்தையும் கொடுப்போம் ஆனால் தர்மமும் மோட்சமும் இந்த புண்ணிய பூமி தான் கொடுக்கும் ஆர் இந்த புண்ணிய பூமி நினைச்சுட்டா கொடுக்கும் உடனே அமெரிக்கா ஆப்பிரிக்கா இருக்கலாம் பயந்துபட வேண்டியது எனக்கு மோட்சம் கிடைக்காது போயிருக்கு இந்த புண்ணிய பூமி ஸ்மரணம் பண்ணிக்கணும் தர்மத்தை பார்க்கணும் நாம அவசரம் அதை கத்துக்கணும் அவங்க இந்த புண்ணிய பூமியை நம்ம மதிக்கிறோம் அப்படின்னா அதான் அர்த்தம் தர்மத்துல இருக்கணும் சும்மா ரஹீம் கதையும் இல்லைன்னா வலிச்சக்கரவர்த்தியோட கதையும் கேட்டு பிரயோஜனம் சத்தியத்தில் இருக்கணும் தர்மத்தை கடைபிடிக்கணும்
நாம சொல்லி பக்தி பண்ணணும் அப்படின்னா இந்த பாரத புண்ணிய பூமி பாரம் இல்லாம அது முதல் விஷயம். ரெண்டாவது ராமரோட குணத்தை பார்க்கணும். ராமரோட குணம் எப்படி இருக்குன்னா நம்ம பண்டரிபுரம் போனோம்னா நாமாவை பார்க்கணும். பண்டரிபுரம் போயிட்டு விட்டலனை பார்க்கலாம் பரவாயில்ல, நாமாசுரன்னு ஊர் சுத்தி வந்தா போகும். பிருந்தாவனம் போனா லீலையை பார்க்கணும். ஒரு ஒரு இடத்துலயும் லீலை லீலை லீலைன்றது கிருஷ்ணன் எல்லா இடத்துலயும் இருக்கான். அவனோட லீ ஒரு விருட்சம் ஒரு தமால விருட்சத்தை பார்த்து அந்த தமால விருட்சத்துக்குள்ள ராசலீல பண்ணாரு அப்படின்னு லீலையை பார்த்துட்டா போகும். அயோத்தியோ ராமரையோ நினைச்சுட்டா அவனோட குணத்தை அவர் குணம் எப்பேற்பட்ட குணம் யாரையும் க்ஷமிக்கக்கூடிய குணம் இதுதான் ரெண்டாவது விஷயம் கற்றுக்கணும். இதெல்லாம் உடனே கோபம் வந்துருச்சு. கோபம் எங்க இருக்கோ அங்கேயே அகங்காரம் இருக்கணும். ஒருத்தர் பாடுறார், அடியே பத்தியே சொல்லிக்கிறேன், காம்போஜியில் அனுப்புற கல்யாணியில் முடியறது கோபம் வந்துடுது சங்கீதம் தெரிஞ்சவாளுக்கு. ஏன் எனக்கு காம்போஜி தெரியும் எனக்கு கல்யாணி தெரியும், பாடுறது தப்பு தான் இல்லைன்னு சொல்லுவேன். இருந்தாலும் அது மாதிரி எல்லாருக்கும் இல்லையா டீச்சர் பாருங்க சொல்லிக் கொடுத்து ஏன் கோபம் வருது நம்மளுக்கு நம்ம பசங்க மேலே ஏன் போகிறது எனக்கு தெரியும் உனக்கு தெரியும். எங்க கோபம் இருக்கோ அங்க அகங்காரம். குருநாதர் பண்ற கோபத்தை விட்டுருங்க, அவன் நம்ம ஹிதத்துக்காக கோபம் பண்றேன். என்னோட குருநாதர் சொல்லுவார், குரு உன் மேல ஒரு நிமிஷம் கோபப்பட்டான்னா உன்னோட 100 கோடி வருஷத்துல இருக்கிற தாபம் தீரும். ஸோ குரு கோபப்பட்டுக்கலாம், அது அவர்கிட்ட விட்டுருவோம் நம்பலாம். அதனால யாரையும் க்ஷமிக்க தெரியும், ஏன்னா அந்த அவளோட குணம் என்ன வெளிப்படுறதோ அது தாத்காலிகம், அது நிரந்தரம் கிடையாது. நம்ம பசங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறோம் இல்லையா, டோன்ட் ஹேட் எனிபடி ஹேட் தேர் குவாலிட்டி. அவளோட குணத்தை நீ வந்து அதை ஒத்துக்கலனா பரவாயில்ல, அவளை ஒத்துக்காம ஆயிடாது, ஏன்னா அவள் மாறினானா ஒத்துக்கிட முடியும் அவள் இல்லையா. அதனால யாரையும் க்ஷமிக்க தெரியும், இது அவங்க கிட்ட இருக்கிற ரெண்டாவது குணம். அப்பேற்பட்ட விபீஷணன் க்ஷமிச்சா ராவணனையே சொன்னான், நீ மட்டும் விட்டுடுறா நான் உனக்கு நல்ல நல்லது கொடுக்குறேன்னு. எல்லாரையும் க்ஷமிக்க நேராக வனவாசம் போயிட்டு ராவண வதம் பண்ணிட்டு இங்கே திரும்பி வந்தோடனே கைகை அம்மா காலில் தான் முதல்ல விடும். எங்கிருந்து வரும் இதெல்லாம் ராம குணத்தை நம்ம பிடிச்சிக்கலாம், எங்கிருந்து வரும் இதெல்லாம். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், அவன் ஏன் எல்லாரும் க்ஷமிச்சான், ஏன் எல்லாரையும் பிடிச்சிட்டான்னா, மூணாவது விஷயம் அவங்ககிட்ட இருந்து கற்றுக்க வேண்டியது எல்லாருக்கிட்டையும் இருக்கிற நல்லதை மட்டுமே நம்ம கிரகிச்சுக்கணும். அதான் ராமகுணம். ராமன் யார்கிட்டே இருக்கிற தோஷத்தை பார்க்கறதே நல்லதை மட்டுமே பார்ப்போம். அயோத்தியில உட்காந்து நம்ம இது சொன்னோம், நைமிசாரன் யாத்திரை போச்சு அயோத்தியிலே இதே ராமகுணத்தை சொன்னோம், அது எவ்வளோ தூரம் மனசில் பட்டுதுன்னு தெரியலன்றதுக்காக மறுபடியும் எடுத்து வைக்கணும். எல்லார்கிட்டையும் இருக்கிற குணத்தை மட்டும் பார்க்கணும், அவளோட தோஷத்தை பார்க்கவே கூடாது அப்படின்றது ராமகுணம். அந்த ராமகுணத்தை நம்ம கிரகிச்சுக்கணும், அப்படிப்பட்ட ராமகுணத்தை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றது தான் இந்த ஏகஸ்லோகி ராமாயணத்துலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. அடியோட முதல் ஆசை இன்னைக்கு வந்து சாதாரணமாக 4வது நாள் பாகவத சப்தாகம் போது 4வது நாள் முடிவலையோ இல்லைன்னா 5வது நாள் முடிவலையோ கிருஷ்ணாவதாரம்ன்றதை ஆரம்பிச்சுட்டு முடிப்பான். அதுக்கப்புறம் அவனோட பாலலீலையை அடுத்த நாள்லேருந்து கண்டினியூ பண்ணுவான். இன்னைக்கு கிருஷ்ணலீலையை கிருஷ்ணாவதாரத்தை அனுஸ்மரணம் பண்ணிட்டு அதை கொஞ்சம் எடுத்து வைக்கணும்னு ஒரு சின்ன ஆசை இருந்தது. ஆனால் குருநாதனோட சங்கல்பம் இன்னைக்கு வாமன ஜெயந்தியாக இருக்கிறா அவசரப்படுத்தாத, கஜேந்திர மோட்சத்திலிருந்து நல்லா பார்த்துட்டு ஹரியோட அவதாரத்தை வாமந்தரோட நன்னா நன்ன அனுபவி அம்பரீஷ சரித்திரத்தில் முதல்ல ஓட்டிங் போயிடலாம்னு நினைச்சேன். நான் ஏன் எதுவுமே பார்த்துட்டோம்னு ஏகாதசியாக இருக்கு, அம்பரீஷ சரித்திரத்தை ஸ்மரிக்காமல் இருக்காத ராமச்சந்திரமூர்த்தியோட குணத்தை ஸ்மரிச்சுக்கோ, கிருஷ்ணாவதாரம்னு ஒரு வார்த்தை சொல்லிக்கோ சொல்லிட்டு பகவத் அனுக்கிறோம். அந்த கிருஷ்ணாவதாரத்தை அவன் பிறந்த விதத்திலிருந்து யாஜத்திலிருந்து எதுக்காக அந்த அவதாரம் பண்ணா அப்படின்றதுலேருந்து அந்த அவதாரம் எப்படி நடந்ததுன்றதுலேருந்து இது எதையும் நம்மளால் ரொம்ப வேகப்படுத்தி பார்க்க முடியாது. அண்ணா நாளைக்கு பகவத் அனுகிரகம், நாளைக்கு சாயந்தரம் 6:30 8 வரைக்கும் பகவத பிரவச்சனம், அதுக்கு மேலே 9 மணிக்கு திவ்யநாமம் அப்படின்னு சங்கல்பிச்சுருக்கார். அது 9 மணிக்கு ஆரம்பிக்குமா இல்லையான்றது எனக்கு தெரியாது, கிருஷ்ணன் கையில் இருக்கு பகவான் இருக்கு, ஏன்னா கிருஷ்ணவதாரம் நம்ம ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்க எப்போ நிறுத்துவோம்னு தெரியாது, நம்ம கையில் கிடையாது. அதனால நம்ம குருநாதார்கிட்டையும் கிருஷ்ணன் கிட்டேயும் என்ன பிரார்த்திச்சுக்கலாம் அப்படின்னா, கிருஷ்ணாவதாரம் கிருஷ்ண ஜனனம் அப்படின்றத இப்போ ஸ்மரணை பண்ணிட்டு அதை எவ்வளோ விஸ்தாரமாக அனுபவிக்கணும் அப்படின்றதையும் குருநாதனோட சரணானந்தத்திலே போட்டு கிருஷ்ணனோட சங்கல்பமாக இதை எடுத்துட்டு நாளைக்கு பகவத் அனுகிரகம், நாளைக்கு கிருஷ்ணாவதாரம், நாளினைக்கும் கிருஷ்ணாவதாரம் தொடர்ந்து நம்ம நாளினைக்கு ருக்மிணி கல்யாணத்தில் கொண்டு வந்து முடிக்கலாம் அப்படின்னு ஒரு சங்கல்பம். அந்த சங்கல்பத்தை குருநாதன் தான் நிறைவேற்றி வைக்கணும், பகவான் தான் நிறைவேற்றி வைக்கணும்.
பேர்பட்ட அதி அதி பவித்திரமான நல்லா முன்னதிலே சொன்னாலையோ ஒன்னுத்தோட போட்டி போடக்கூடிய உபாக்கான இதெல்லாம் நேற்று பிரகலாதனோட சரித்திரம் பார்த்தோம், அதுக்கு ஒரு துவ சரித்திரம் பார்த்தோம், பிரதம பிரஜாபதி பார்த்தோம், இன்னைக்கு கஜேந்திரன் மோட்சம் பார்த்தோம், மேல பலி சக்கரவர்த்தியோட உபாத்தியானம் பார்த்தோம், அம்பரீஷ சரித்திரம் பார்த்தோம், ராமதாவர் ராமாவதாரம் பார்த்தோம்னா ஒன்று ஒன்று ஒன்றுத்தோடு போட்டி போட்டுக்கொண்டு இருக்கிறதுனாலும் நம்மளுக்கு அது ரெண்டு சௌக்கியத்தை கொடுக்கணும்னு ஒரு விண்ணப்பம், ஒரு சௌக்கியம் இதனோட பாவம் நம்மளுக்கு அனுபவமாக மாறும். இவாளோட சரித்திரம் ஒன்று ஒன்றும் நம்மளுக்கு பாடம், அவள் எப்படி இருந்தாலோ அப்படி நம்மளை ரத்னமாக ஆக்கணும்னு குருநாதாரோட சன்னாரங்கத்தில் நம்ம இன்னைக்கு சரித்திரத்தோட இன்னைக்கு இன்னைக்கு சத்தாகத்தோட வேண்டுதலாக அமைச்சுண்டு மேலே ரொம்ப நாளைக்கு பகவத் அனுகிரகம் குரு கிருபை கிருஷ்ணாவதாரத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சத்குரு மகாராஜ் கீ ஜெய். ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, பிரசாதம் நைவேத்தியம் நாமஸ்மரணம் பண்ணிட்டு இருக்கலாம், நாமா சொல்லிட்டு இருக்கலாம், ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.